जानकीकान्तस्मरणं जय जय राम राम गोपिका जीवन स्मरणं गोविंदा गोविंदा हर हर नमः पार्वती पतये हर हर महादेव श्री सद्गुरुस्वामिनः जय आञ्जनेयस्वामिनः जय सदाबालरूपापि विघ्नद्रिहन्त्री महादन्तिवक्त्रापि पञ्चास्यमान्या विधीन्द्रादिमृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चन्द्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्यकवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दली काहमाक्ष्याः करुणाकटाक्षदहरी काहमायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आदयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारम् मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीम् अक्षमालां दधाना हस्ते नैकेन पद्मं सितमपि च सुखं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलं वाल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं को न जाति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तः तं मुनिं वन्दे प्राह चेतसमकल्मषम् आहञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले हैहिमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं याः क्षान्तं भरदादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिधिभ्यः नमोस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः पीहिताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायं
अतिसुन्दरमन्दहासं वाहतादये शमनिशं हृदि भावयामि श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदीवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदीवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। அஞ்சிரே ஒன்று பெற்றான் அஞ்சிரே ஒன்றைத்தாவி அஞ்சிரே ஒன்றாராக ஆஹாரியர்க்காக ஏகி அஞ்சிரே ஒன்று பெற்ற அணங்கை கிண்டு அயலாரூரில் அஞ்சிரே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊஹு நிறைச்சுவர் வைத்து கண்பு தூண் நாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தாஹானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினுக்கரசே திருகி குல்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாஹானுடை தபத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்தொழுந்தாய் ஸ்ரீஹரயே நமஹ। சீதாலக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நம குருபவனபுரேஷாய நம சத்குரு சரணாரவிந்தாபியாம் நம வாக்தேவ்யை நம ஓம் ஹனுமதே நம ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சத்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேன பக்துஷ்ச ஸ்ரோஹோத்ரீணாம் தர்மாதி நிகில புருஷார்த்த சித்திப்பிரதே சமஸ்தகலிகல்மஷாபநூதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகிய ஆதிகாவியே அயோத்யா காண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நமஹ। ஸ்ரீஹப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் சீதாதேவியும் கூட வருவேன்னு தீர்மானமாக இருந்து சரின்னு அனுமதி கொடுத்துட்டாள் சுவாமி, லக்ஷ்மண சுவாமியும் நான் கூட வந்து உங்களுக்கு கைங்கரியம் பண்ணுவேன், நீங்கள் முழிச்சுன்னு இருக்கிற பொழுது தூங்குற பொழுது எல்லா காலங்கள்லையும் எல்லா கைங்கரியங்களையும் நான் பார்த்துப்பேன், நீங்கள் சௌக்கியமாக மன்னியோடு இருக்கணும், அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரதஸ்வபதஸ்ச்சதே, லக்ஷ்மணனை தடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு சரி நீ வானுட்டாள் சுவாமி, அதுக்கு மேலே யாத்திராதானம் பண்ணும் 14 வருஷம் வனவாசம்னு கிளம்பி போப்பிறாள் சுவாமி, அந்த யாத்திராதானத்துக்காக வசிஷ்டருடைய புத்திரனான சுயக்கியரை கூப்பிட்டு ஏராளமான தானங்கள்லாம் தர்ம மார்க்கத்தை சம்பாதிச்ச திரவியங்களையெல்லாம் தானம் பண்ணாள், மகத்தனம் தர்மபலிகி உபார்ஜிதம், தர்ம மார்க்கத்தை சம்பாதிச்ச திரவியமாக நிறைய தானம் பண்ணி பெரிய சத்ருஞ்சகன் என்ற யானையும் கொடுத்து அந்த யானையை ரட்சிக்கிறதுக்காக 1000 ஸ்வர்ண காணிக்கைகளையும் கொடுத்தாள், திரிஜட்டர் என்று பரம ஏழையான எலும்புந்தோலுமாக இருக்கக்கூடிய ஒரு பிராமணர் கர்க்ககோத்திரத்தில் வந்தவர், அவர் எல்லாத்தையும் தானம் பண்ணப்புறம் வந்து நின்ற பொழுது நீங்கள் உங்கள் கையில் இருக்கக்கூடிய கம்பை வீசி எறிங்கோ
அந்த கம்பு எங்கே போய் சேர்றதோ நீங்கள் நிற்கக்கூடிய இடத்துக்கும் கம்பு போய் சேரக்கூடிய இடத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அத்தனை பசுக்களையும் உங்களுக்கு கொடுக்குறேன் என்ன. அவருக்கு நிறைய தெம்பு வந்துடுச்சு, நிறைய பசுக்கள் வரப்போகுதுங்கிற உற்சாகத்தில் வேஷ்டியை வரிஞ்சு கட்டிண்டு வீசி எறிஞ்சார் கம்பை. சருவியை தாண்டி அனண்ட கதையில் போய் விழுந்துடுச்சு. அத்தனை பசுக்கள் நடுவில் இருக்கக்கூடிய இடவெளியில் இருக்கக்கூடிய அத்தனை பசுக்களையும் அவருக்கு தானம் பண்ணாள் சுவாமி. இதெல்லாம் பூர்வ சரித்திரம். ஜனங்களுக்குள்ள பகவான் காட்டு கிளம்ப போகிறாங்கிற செய்தியானது காட்டு தீயாட்டமாக பரவிடுச்சு. ஜனங்கள் முழுக்க ரொம்ப தவிச்சிருக்காளாம், அயோத்தி முழுக்க தவிச்சிருக்கு. பீடயா பீடிதம் சர்வம் ஜகத்தஸ்ய ஜகத்பதேகே மூலஸ்யேவோபகாதே நே விருக்ஷா புஷ்பபலோபகா மூஹூலோகேஷ மனுஷ்யானாம் தர்மசாரோ மகாத்யுதிஹி புஷ்பம் பலஞ்ச பத்ரஞ்ச ஷாகாஸ்ச அஸ்ய இதரே ஜனாஹ. ஒரு மரத்தில் வேர் பட்டு போயிட்டா அந்த மரத்துடைய கிளை, மரத்துடைய புஷ்பங்கள் பழங்கள் எல்லாமே எப்படி சின்னாபின்னமாக போயிடுமோ அந்த மாதிரி சர்வலோகங்களுக்கும் வேறா ஆணிவேராக இருக்கார் சுவாமி. இவனுக்கு வந்திருக்கக்கூடிய துக்கத்தால் உலகம் முழுக்க துக்கத்தில் முழுகி கிடக்கான். மூலம் கேச மனுஷியானாம் தர்மசாரோ மகாத்யுதிகி ஷாக்காக புஷ்பாஷ்ட புஷ்பாணி பலஞ்செய்வ ஷாக்காஷ்டஸ்ய இதரே ஜனாக. மீதி இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாரும் புஷ்பம் பலஞ்ச பத்ரஞ்ச ஷாக்காஷ்ட அஸ்ய இதரே ஜனாக. பழங்களைப் போல, பூவை போல, இலையைப் போல, கிளைகளைப் போல மீதி ஜனங்கள் எல்லாம் அவ்வளவு சமுதாயத்துக்கும் ஆணி வேறா இருக்கக்கூடியவன் பகவான் ராமன். ஜனங்கள்லாம் பேசிக்கிறாளா, ஆனுஷன் சிம் அனுக்ரோஷா சத்தியம் ஷீலம் தமஷமா ஷட்குணாக சோபயந்தே தே ராகவம் சோபயந்தே தே ஷட்குணாக புருஷோத்தமம். ஆறு குணங்கள் ராமன் ரொம்ப பிரகாசிக்கும்படியா செய்யறது நாள். ஆனுஷம்சியம் குறத்தியாருக்கு தவறி போய் கூட சிரமத்தை கொடுக்கப்படாது. தன்னுடைய வார்த்தையாலேயோ செய்கையாலேயோ தன்னுடைய எண்ணத்தாலேயோ அவளுக்கு சரீரத்தில் லவலேசம் கூட சிரமம் வரப்படாது, மனசு கொஞ்சம் கூட வருத்தப்படப்படாது. அப்படி இருக்கக்கூடிய எண்ணம் தான் ஆனுஷம்சியம். அனுக்ரோஷகா கரிசனே, எல்லாத்தையும் ஒரு கருணை. அதே மாதிரி சத்தியம் ஷீலம் தம சமஹா, சத்தியத்தில் இருக்கக்கூடிய நிஷ்டை. ஷீலம்ங்கிற வார்த்தைக்கு மகா பெரிய வார்த்தை சொல்லியிருக்கா. மாத்திரை கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய காலத்திலேருந்து கடைசி மூச்சு பர்யந்தம் ஒரு மனுஷனுக்கு தப்பான எண்ணமே மனசில் வராமல் இருந்தால் அதான் ஷீலத்துக்கு அடையாளம். அந்த மாதிரி ஒரு எண்ணம் மனசில் வராமல் ரட்சிக்க முடியுமா? நாம் ஸ்கூலில் படிக்கிறபோது வாலண்ட்ரி ஆக்ஷன்ஸ் இன்வாலண்ட்ரி ஆக்ஷன்ஸ்னு ரெண்டு விதமாக பிரித்து சொல்லிக் கொடுப்பார். வாயால் பேசக்கூடிய வார்த்தை, கையால் செய்யக்கூடிய காரியம், காலால் நடந்து போகிறது, இதெல்லாம் வாலண்ட்ரி ஆக்ஷன்ஸ். போகணும்னு நினைச்சா ஒரு இடத்துக்கு போகலாம், போக வேண்டான்னா பேசாமல் இருக்கக்கூடிய இடத்துல இருந்துவிடலாம். ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைச்சா சொல்லலாம், சொல்ல வேண்டான்னா மௌனமாக வாய முடிஞ்சு பேசாமல் இருந்துவிடலாம். மனசில் தோணக்கூடியதெல்லாம் இன்வாலண்ட்ரி, அதில் ஒன்றும் நமக்கு ஒன்றும் கண்ட்ரோல் இல்லை. இந்த எண்ணம் தான் வரலாம், இந்த எண்ணம் வரப்படாதுன்னு நாம் தீர்மானம் பண்ணுறதுக்கு நமக்கு சக்தி இல்லை. அப்படி நம்ம தீர்மானத்துக்கு கட்டுப்பட்டு இந்த எண்ணங்கள் தான் வரலாம்னு மனசில் ஒருத்தன் அந்த கண்ட்ரோலை எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய சக்தி அடைஞ்சால்தான் அவன் பெரிய மகா யோகியாக இருக்கணும். யோகத்துக்கு லட்சணமே சித்தத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் அப்படியே நின்று போகிறதான் யோகம். யோகஸ்து சித்த விருத்தி நிரோதகான்னு பதஞ்சலி மகரிஷி தன்னுடைய யோக சூத்திரத்தை சொன்னார். அதனால் மனசில் கூட தப்பான எண்ணம் ஜென்மாவில் ஒரு க்ஷணகாலம் கூட வராமல் இருக்கணும். அது எப்படி சாத்தியம் இது நினச்சி பாருங்க. ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஏதோ யாரோ பெரியவா பண்ண புண்ணியத்தால் நல்ல ஒரு குலத்தில் பிறந்து இந்த ஜென்மா முழுக்க ஏதோ சாம்பார் ரசம் கூட்டுக்கறி இப்படியே சைவமாகவே சாப்பிட்டு இந்த சரீரத்தை இத்தனை நாளாக ரட்சிச்சுட்டோம். சொப்னத்தில் கூட அசைவம் சாப்பிடும்படியான சொப்னம் பகவானுடைய கிருபையால் வராது. இந்த மாதிரி தப்பான எண்ணம் எதுவுமே மனசில் வராமல் இருந்தால் பிறந்த க்ஷணத்திலிருந்து கடைசி மூச்சு பர்யந்தம் அதான் ஷீலத்துக்கு லட்சணம். சத்தியமும் ஷீலமும் தமம் சமம்னா என்னன்னு கீழே ஒரு நாள் சொன்னேன். இந்திரியங்களும் மனசும் அடங்கி இருக்கிறது தான். இந்த ஆறு குணங்களும் ஷட்குணா ராகவம் சோபயந்தே தே
ஷட்குணாக புருஷோத்தமம். புருஷோத்தமங்கிற பதத்துக்கு வியாக்கியானம் பண்ணக்கூடிய சமயத்தில் எந்த பிரபு ஜகத்துக்கெல்லாம் காரணமாக இருப்பனோ, எவன் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் அந்தரியாமியாக இருப்பனோ, எவன் சர்வஜனோ, எல்லாம் தெரிந்தவனோ, எல்லாம் எல்லா காரியத்தையும் செய்யக்கூடிய சக்தி கொண்ட சர்வசக்தனோ, எவன் சர்வ வியாபியோ, அப்படி இருக்கக்கூடிய பரமாத்மாவை தான் புருஷோத்தமன் சொல்லியிருக்காள். அந்த புருஷோத்தமன் தான் ராகவனாக வந்திருக்கான். ஆறு குணங்கள் அனுசம்சியம் அனுக்ரோஷம் சத்தியம் சீதம் சுதம் சீதம் தம சமஹ. சுதங்கிறது வேதத்தை நன்னா குரு மூலமாக கேட்டு அத்தியனம் பண்ணுறது சுதம். அந்த சுதமும் சீதமும் தமமும் சமமும் ஆறு குணங்கள் ராமனுக்கு சோபையாக இருக்கே. இந்த மாதிரி குணசம்பந்தனாக இருக்கக்கூடிய ராமனை போய் யாராவது காட்டுக்கு அனுப்புவாடா? நிர்குணஸ்யாபி புத்திரஸ்ய கதம் சியாத் விப்ரவாசனம் கிம் புனஹாயஸ்ய லோகோயம் ஜிதோ விருத்தேன கேவலம். எந்த விதமான நற்குணமும் இல்லையா, துஷ்டனா இருக்கான், அப்பேற்பட்ட பிள்ளைய கூட காட்டில் தியாகம் பண்ணுறதுன்னா நினைச்சு பார்க்க முடியாதே. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை இவனுடைய குணங்களால இவனுடைய விருத்தத்தால, விருத்தம்ங்கிறது கான்டக்ட், நடத்தையால் அந்த நற்குணங்கள்லாம் தெரிகிறது. இப்பேற்பட்ட நன்னடத்தை இருக்கக்கூடிய பிரபுவை காட்டில் போகணும்னு யாராவது நினைக்க முடியுமா? துர்குணநாபுத்திரனை கூட காட்டுக்கு அனுப்ப முடியாது. சத்குண சம்பந்தனா இருக்கக்கூடிய ராமன் நினைக்க முடியுமா? கிம் புனர் எஸ் யலோ கோயம் ஜிதோ விருத்தேன கேவலம். இப்படியெல்லாம் பலவாறு புலம்புறாளாம். இன்னும் ராமன் காட்டு கிளம்பல, காட்டுக்கு கிளம்ப போறான்னு கேட்ட மாத்திரத்திலேயே கிள்ளையொடு பூவை அழுத கிளர் மாடத்துக்கு உள்ளுரையும் பூசை அழுத பெரியோரை என் சோல்ல உள்ளுரையும் பிள்ளை எழுத உருவரியா பிள்ளை எழுத பெரியோரை என் சொல்ல வள்ளல் வனம் புகுவான் என்று உரைத்த மாற்றத்தார். கிளிகளும் பூனைகளெல்லாம் அழுதாம். கிள்ளையொடு பூவை எழுத கிளர் மாடத்துக்கு உள்ளுரையும் பிள்ளை எழுத உருவரியா பிள்ளை எழுத கிளர் மாடத்து உள்ளுரையும் கிளியொடு பூவையும் எழுத கிளர் மாடத்து உள்ளுரையும் பூசை எழுத உருவரியா பிள்ளை எழுத. ராமனையே இன்னும் பார்க்கல, சின்ன கை குழந்தையா இருக்கு. ரெண்டு மாசம் மூணு மாசம் குழந்தை ராமன் இன்னும் பார்க்கல. ராமனுடைய உருவம் எப்படி இருக்கும்? நட்டையா இருப்பனா, குட்டியா இருப்பனா, குண்டா இருப்பனா, ஒல்லியா இருப்பனா, நீலமேக சாமணனா இருப்பனா, ஹிரண்யவர்ணனா இருப்பனா, ஒன்றும் தெரியாது. அந்த உருவமே தெரியாத பிள்ளைகள் எல்லாம் அழற பொழுது நான் பெரியவா ரொம்ப நாளா ராமனை பார்த்து பார்த்து அந்த ராமனுடைய குணங்களை அனுபவிச்சு ராமனை விட்டு பிரிவு தாங்க முடியாமல் தவிக்கக்கூடியவாளுடைய கதியை பத்தி நான் என்ன சொல்வேன்? கிள்ளையொடு பூசைய கிள்ளையொடு பூசை எழுத கிளர் மாடத்து உள்ளுரையும் பூசை எழுத உருவரியா பிள்ளை எழுத பெரியோரை என் சொல்ல வள்ளல் வனம் புகுவான் என்று உரைத்த மாற்றத்தார். இன்னும் காட்டுக்கு போல, காட்டுக்கு போகிறான்னு கேட்ட மாத்திரத்தில் அப்படி இருக்கான். சுவாமி தாயார்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்துட்டா சுஸ்தீனம் ஆயிடுச்சு. காட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி ஃபார்மலாக ராஜாட்ட தன் தகப்பனார்ட்ட சொல்லிட்டு கிளம்பணும். ராஜ கிரகங்களில் இப்படி ஒரு புரோட்டோகால் இருந்துருக்கு போல் இருக்கு. அப்பாவை புள்ள பார்க்கணும்னு நினச்சா கூட முன்னாடி சொல்லி அனுப்பணும். ஈ மஸ்ட் பி அனௌன்ஸ் டு தி ராயல் பிரசன்ஸ். சுமந்தர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாலாம், நீங்கள் போய் அப்பாட்ட சொல்லுங்க, நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு, அவர் அனுமதி வேணும்னு கேட்டுன்னு வாங்குவோன்னு சொல்லி அனுப்பிச்சார். சுமந்தரர் போய் பார்க்கறார், எப்படி இருந்தார் தசரதர்? முன்னாடி கைகையுடைய வரத்தை கேட்டு மனசு ஒடிஞ்சு போய் கீழே விழுந்திருக்க தசரதர் ராமன் வந்து பார்க்குற பொழுது அங்கே ஊர்மி மாலி நமக்ஷௌபியம் க்ஷுபியந்தமிவ சாகரம் உபரக்தமிவாதித்யம் உக்தாமிருதம் ரிஷிம் யதா. சாதாரணமாக சமுத்திரம், அது கோடை காலமாக இருந்ததுனால ஜலம் குறையாது, மழை காலமாக இருந்துட்டு நிறைய நதிகள் வந்து விழருதுங்கிறதுனால கரை விரண்டு ஓடவும் கூடாது. அப்படி வத்தாத சமுத்திரம் வத்த ஆரம்பிச்சா எப்படி இருக்குமோ. ஊர்மி மாலி நம க்ஷோபியம் க்ஷுபியந்திரமிவ சாகரம். ஒரு கிரகண காலத்தில் ராகுவாதியோ கேதுவாதியோ பாதிக்கப்பட்டு
ஒரேடியா மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூரியனை போல உபரக்தமிவாதித்யம் உக்தானிருதம் ரிஷிம் யதா பொய் சொன்ன ரிஷிய போல இருந்தார் தசரதர். அங்க ராமன் போய் பார்க்கக்கூடிய சமயத்துல, அதாவது ரிஷிகளுக்கு நல்ல பிராமணர்களுக்கெல்லாம் முகத்துல தெரியும் தேஜஸ், சத்தியத்தை ரிச்சிக்கிறதுனால ஒரு தேஜஸ், சத்தியத்தை விட்டு விலகின உடனே டக்குன்னு பாரோமீட்டர்ல மர்க்குரி இறங்குற மாதிரி டக்குன்னு முகத்துல தேஜஸ் இறங்கிடும். ஒரு நாளைக்கு நிறைய பொய் சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் தேஜஸ் இறங்குறதா தெரியலையேன்னு யாராவது விதண்டாவாதம் பண்ணலாம். நம்ம மாதிரி இருக்கிற வாழ்க்கை அதை பத்தி கவலை இல்லை, தேஜஸ் இருக்கிற வாழ்க்கை தான் அது இறங்கும். உக்தானிருத்தம் ரிஷிம் யதா, இப்ப சுமந்தர் போய் பார்க்கிற உபரக்தமிவ அதித்யம் பஸ்மச்சன்னமிவானதம் தடாகமிவ நிஸ்தோயம் அபஷ்யஜகதீபதிம். கிரகண காலத்துல மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூரியனை போல, அப்படி சாம்ப பூத்தாப்புல இருக்கக்கூடிய நெருப்பை போல, வெறும் சாம்பல் தான் வெளியில் பார்த்தா தெரியறது, அங்க உள்ள போய் கையை வச்சா சுரீன்னு இழுக்கிறது அக்னியுடைய சூடானது. பஸ்மச்சன்னமிவானதம் தடாகமிவ நிஸ்தோயம், நன்ன செழிப்பா இருந்த ஒரு தடாகமானது, ஒரு குளமானது, ஜலமே இல்லாமல் வத்தி போனா எப்படி இருக்குமோ அப்படி இருக்காளாம் ராஜா, சுரத்தில்லாமல் இருக்க. ராமன் வந்து உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுற, நீங்க அனுமதி கொடுக்கணும்னு போய் சுமந்தர் கேட்ட, என்னுடைய பத்னிகள் எல்லாரையும் கூப்பிடும் அவ்வளவு பேரையும் வச்சு நான் ராமனை பார்க்குறேன்னு. இந்த இடத்துல தான் தசரதருக்கு 350 பத்னிகள் இருந்ததாக ஸ்லோகம் இருக்கு. அர்த்தசப்தசதாஸ்தூஹு அர்த்தசப்தசதாக, 700 பாதி, 350 பத்னிகள். பிரதானமாக இருக்கக்கூடிய பட்ட மகிழ்ச்சிகள் கௌசல்ய சுமித்ரே கைகையை தவிர 350 பத்னிகளும் அவ்வளோ பேரும் வந்துவிட்டால் ராஜாவுடைய உத்தரவால் சுவாமியை உள்ளே போகலாம்னு சுமந்தர் வந்து சொன்ன உடனே சுவாமி போய் அங்கேருந்து நமஸ்காரம் பண்ணி தசரத்தை கண்ணுங்கண்ணீருமா சொன்னாலாம், நான் காட்டு கிளம்பின்றிருக்கேன், உங்கள் வாக்கியத்தை சத்தியமாக நிரூபணம் பண்ணுறதுக்காக கிளம்பக்கூடிய என்ன சௌமியமாக ஒரு பார்வையோடு நீங்கள் பார்த்து கட்டாட்சித்து ஆசீர்வாதம் பண்ணேன்னா, இந்த ஆசீர்வாதம் 14 வருஷம் எனக்கு ஒரு பெரிய ரட்சையாக இருக்கும். பிரஸ்திதம் தண்டகாரண்யம் பஷ்யத்வம் குஷலேனமாம் சௌமித்ரிம் சானுஜானீஹி சீஹிதா சான்வேதிமாம் வனம். லக்ஷ்மணனுக்கும் நீங்கள் அனுமதி கொடுக்கணும், கூட வரப்போறான்னு காட்டில் சீதியும் என்னோட கூட வரப்போகிற. இப்படி சொல்லக்கூடிய ராமனை பார்த்து தசரதர், கைகி என்னை வஞ்சனம் பண்ணிட்டா ஏமாந்து போயிட்டேன் ராமா, பவராஜா நிகிருஹியமா, என்னை மீறி என்னை ஓவர் ரூல் பண்ணி நீ ராஜ்யத்தை ஏற்றுக்கோ. நான் ராஜ்யத்துக்காக ஆசைப்பட்டு வரல, உங்கள் வாக்கு சத்தியமாக இருக்கணும், ஒரு நாளும் பொய்யாக போயிடப்படாது, நீங்கள் எனக்கு அனுகிரகம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு பிரார்த்திச்ச உடனே, இது தர்மமாக இருக்குது, சத்தியபரிபாலனமாக இருக்குது, இதை தடுக்கிறதுக்கு ராஜாவுக்கு மனசு வரலையாம். ஸ்ரீ யசோராஜ்யலாபாய புனராகமனாய ச ஸ்ரேயசே வ்ருத்தயே தாத புனராகமனாய ச கச்சஸ்வம் அரிஷ்டமவ்யக்ரஹ வந்தானமகுதோ பயம் நகி தர்மாத்மனஸ்த நகி தர்மாத்மனஸ்தவா நகி சத்யாத்மனஸ்தாத நகி தர்மாத்மனஸ்தவா விநிவர்த்தயிதும் சக்திகி சக்கியதே ரகுநந்தனா. ஸ்ரீயையும் யசஸையும் ராஜ்யத்தையும் நீ திரும்பி அடையணும், ஸ்ரேயஸோடு திரும்பி வரணும், திரும்பி வரத்துக்காக இப்போ ஆசீர்வாதம் பண்ணுறேன், நீ போகக்கூடிய பாதையெல்லாம் எந்த விதமான விக்னமும் இல்லாமல் இருக்கட்டும். கச்சஸ்வ அரிஷ்டமவ்யக்ரஹ பந்தானமகுதோ பயம் நகி தர்மாத்மனஸ்தாத சத்யாபிமனசஸ்தபா வினிவர்த்தயிதும் புத்திஹி சக்கியதே ரகுநந்தனா. தர்மத்திலையும் சத்தியத்திலையும் நிஷ்டனாக இருக்கக்கூடிய ஒன்றை நீ காட்டுக்கு போகாதேன்னு தெரிவிக்கிறதுக்கு எனக்கு மனசு இடம் கொடுக்க மாட்டேங்கிறதுங்கிற, தனக்கு ரொம்ப பெரிய வேதனையாக இருந்தாலும் கூட இவ்வளவுக்கும் மேலே தர்மம்னு ஒன்று இருக்குது, அந்த தர்மத்தை விட்டு வழுவப்படாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு இடம், நாமெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய பெரிய ஒரு பாடம் இங்கே அடங்கியிருக்கு. இன்றைக்கி பல குடும்பங்களில் பார்த்தாக்க குழந்தைகள் ஏதோ சத் சங்கத்தில் எப்படியோ ஈடுபட்டு ஒரு ஏகாசி விரதம் இருக்கணும்னு நினச்சாங்கன்னா குழந்தை பெரியவா சில பேர் ஆட்சேபம் பண்ணுவா, இப்போவே உனக்கு என்ன இந்த பட்டினி பாரணைகள்லாம் அதுக்காக, நாங்கள்லாம் உன்ன போல 2 பங்கு வயசாச்சு, நாங்களே இருக்கலை, உனக்கு என்ன வேண்டியிருக்கு, நீ சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லுவா. சொல்லப்படாது, ஏன்னா நம்மளால முடியல, வாஸ்தவத்தில் நமக்கு வெக்கமாக இருக்கணும்,
பதினெட்டு இருபது வயசுல ஒரு குழந்தை அனுஷ்டானம் பண்ணுது, ஐம்பது வயசுல நம்மளால அனுஷ்டானம் பண்ண முடியலேன்னு சொன்னா வெக்கமா இருக்க வேண்டாமா? குழந்தை அனுஷ்டிக்கிறான்னு தெரிஞ்ச உடனே குழந்தைக்காகவாவது நாமும் கூட அனுஷ்டிக்கணும் அந்த விரதத்தை அப்படின்னு தோணணும் போனோம். ஆன் தி கான்ட்ரி, நான் அனுஷ்டானம் பண்ணல அதனால நீங்க அனுஷ்டானம் பண்ணாதே அப்படின்னு சொல்லப்படாது. இப்பவே என்ன அவசரம்னா, விரதங்கள் அனுஷ்டானம் பண்ணதுக்கு வயசு இல்லை. ஏகாதசிக்கு எட்டுலேருந்து எண்பது வயசு பரியந்தும் எல்லாரும் கம்பல்சரியா அனுஷ்டிக்கணும்னு சாஸ்திரம் ரொம்ப தீர்மானமா சொல்லி கொடுத்து, அதனால எட்டு வயசுக்கு மேல ஆயிடுச்சுனாலே அந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டியதுதான். பதினெட்டு இருபது வயசுல நல்ல யுவனத்துல இருக்கான், அவனுக்கு ஒன்றும் ஒரு நாள் உபவாசம் இருந்ததுனால ஒன்றும் குறைஞ்சு போயிடப்படாது, அவன் ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டான். உபவாசம்தான் நாம நினைக்கிற மாதிரி ஒன்றும் நிர்ஜலமா இருக்கக்கூடிய உபவாசம் இல்லை. அவன் போகிறத வரத்த ஏதோ சாப்பிட்டு இருக்கான், சாதத்தை மாத்திரம் சாப்பிடல, அவ்வளவுதான். இந்த உபவாசத்தால இவன் உடம்பு கட்டி போயிடுமோன்னு கவலைப்படுறா அம்மாவோ அப்பாவோ பாட்டியோ தாத்தாவோ. இது வந்து அஜ்ஞானம்தான் காரணம். தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணக்கூடிய ஒத்தரை தடுக்கப்படாது. நான் பல இடங்கள்ல செய்யக்கூடிய பிரார்த்தனையை இந்த சந்தர்ப்பத்திலையும் செய்ய வேண்டியிருக்கு. பல குடும்பங்களில் பார்த்தா ரெண்டு பேரும் சதிபதிகள், ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறா, ஒரு ஒரே ஒரு பிள்ளை உபநயனம் ஆயிடுத்து, கொஞ்சம் சந்தியானம் பண்ணணும்னு ஸ்ரத்தையோடு இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை. இந்த பிள்ளைக்கு ஸ்ரத்த கொஞ்சம் குறைச்சலாக இருந்தால் கூட தாய்மார்கள்ட்ட நான் பிரத்யேகமாக செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனை, தாய்மார்கள் நினைச்சா இந்த குழந்தைகள் எல்லாரும், குழந்தைகள் மாத்திரம் இல்லை கணவன் உள்பட தர்மத்தை அனுஷ்டானம் பண்ண முடியாது, செஞ்சு விடலாம். எந்த சமயத்தில் யார்கிட்ட எப்படி பக்குவமாக சொல்லணும்னு அவளுக்கு தெரியும். அந்த இங்கிதத்தோடு சொன்னால் வசப்பட்டு வந்துடுவா, எல்லாரும் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வந்துடுவா. அதனால் காலத்தால் காஃபி கலக்கிறதுக்கு முன்னாடி காஃபியோ டீயோ போன்விட்டாவோ ஏதோ ஒன்று காலத்தால் இருந்த உடனே பதினெட்டு குடிக்கிறானோ, அந்த குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சந்தியானம் பண்ணிட்டு வந்துடுவேன், நான் பாலை சுட வச்சுட்டே இருக்கேன், நீ சந்தியானம் பண்ணிட்டு வந்த உடனே உனக்கு காஃபி தந்துடுறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு தனம் சொல்லிகிட்டே இருந்தேன். நல்ல வார்த்தையாக சொல்லணும், ஏன்னா அதிகாரம் பண்ணி ஒரு காரியத்தை குழந்தைகள் செய்வான்னு நினைக்கக்கூடிய காலமெல்லாம் மலையேறி போயிடுச்சு. இதுவே அது நடக்காது. நல்ல வார்த்தையாக தட்டி கொடுத்து தான் அந்த காரியத்தை நடத்திக்கணும். குழந்தைகள் பழைய காலம் மாதிரி மரியாதை இருக்கோ இல்லையோ, எல்லா குழந்தைகளுக்கும் அப்பா மாட்டும் அன்பு நிறைய இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அன்பை தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணுறதுக்காக நாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் சொன்னால் அவன் ஏதாவது அம்மா என்னமோ நொயிலேன்னு சொல்லிகிட்டே இருக்கானேன்னு முணுமுணுப்பதோ என்னமோ திட்டுப்பணோ என்னமோ தெரியாது, எப்படி இருந்தாலும் முணுமுணுக்க போகிறான். தர்மத்தை செய்யறதுக்காக தூண்டி விட்டு முணுமுணுக்கட்டுமே, என்றைக்காவது ஒரு நாளைக்கு நாம் இந்த உலகத்தில் இல்லாத பொழுது அவன் நினச்சிப்பான், அன்றைக்கி அம்மா சொன்னதுனால்தான் பத்து காயத்ரி ஏதோ எங்கிட்ட தக்கியிருக்கு, கொஞ்சமாவது பிராமணியம் தக்கியிருக்குன்னு என்றைக்காவது ஒரு நாளைக்கு ஐம்பது வருஷம் கழிச்சு நினச்சிப்பணும். அதனால் நீ சந்தியானம் பண்ணி விட்டுவா, காஃபியை தந்து விடுறேன், மத்தியானம் சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி மத்தியானம் பண்ணிட்டுவாப்பா குழந்தை, மத்தியானம் பண்ணிட்டுவா, பத்தே காயத்ரி பத்து நிமிஷத்தை பண்ணிவிட்டுவா, உனக்கு சுட சுட சாதம் போடுறேன், சாயங்காலம் சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி சாயம் சந்தியாவனம் ஆயிடுச்சா ஒரு பத்து காயத்ரி பண்ணிவிட்டுவா அப்படின்னு சொன்னாக்க, அவன் காயத்ரி ஒழுங்காக பண்ணுறானோ இல்லையோ, பஞ்சபாத்த ஜலத்தையாவது கொட்டுட்டு வருவனோனோ, இப்படி ஒரு சம்ஸ்காரத்தை ஏற்படுத்தணும், குழந்தைகள்கிட்ட ஏற்படுத்தணும். இது முடியலைன்னா நெக்ஸ்ட் கடைசி ஆப்ஷன் என்னன்னாக்க, ஒரு வார்த்தையாவது சொல்லாமல் இருக்கணும். என்ன வார்த்தைன்னு சொல்கிறேன், ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறா, சீக்கிரமாக கிளம்ப வேண்டியிருக்கு ஆஃபீஸுக்கு, இந்த அம்மாவுக்கு சாப்பாடு சாப்பாடு தயார் பண்ணி கையில் கட்டி எடுத்துக்கிறதுக்கும் ரெடி பண்ணி டப்பா கட்டின்னு எடுத்துக்க வேண்டியிருக்கு. அந்த பையனை கூப்பிட்டு அவனுக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும் வச்சுருந்தோம், அந்த பையனுக்கு சம்மர் வெக்கேஷன், ஸ்கூலில் வெக்கேஷன் விட்டுருக்கா, ஆத்தோடு தான் இருக்கான். அப்பா சீக்கிரமாவா, உனக்கு சாப்பாடு போட்டு நான் ஆஃபீஸ் கிளம்பணுங்கிற அம்மா, அம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் நான் மத்தியானம் பண்ணிட்டு வரேன். அவன் பண்ணுறதே அஞ்சு நிமிஷம்தான், அஞ்சு நிமிஷத்தை பண்ண முடியாது, ஒழுங்காக மந்திரத்தை சொன்னால் பதினஞ்சு நிமிஷத்துக்கு குறைஞ்சி ஒரு முப்பத்திரெண்டு காயத்ரி பண்ணி மத்தியானம் பண்ணவே முடியாது. அது முன்னாடி அதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷத்தை பண்ணுறேன் ஆறு நிமிஷத்தை பண்ணுறேன்னு ஒருத்தன் சொன்னான்னா, மந்திரத்தை ஏதோ முழுங்குறான் இல்லை ரொம்ப காதலியே கேட்காத வேகத்தில் ஓடுறான் அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் ஒழுங்காக பண்ணால் பதினஞ்சு நிமிஷமாவது, பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும் முப்பத்திரெண்டு காயத்ரி பண்ணி மத்தியானம் பண்ணுறதுக்கு. அவன் அஞ்சு நிமிஷம்தான் பண்ணுறேங்கிறான், போனால் பொழுதா இன்றைக்கி ஒரு நாள் மத்தியானம் பண்ணாட்டா பரவாயில்லை அப்படின்னு சொல்லப்படாது, தாய்மார்கள் சொல்லப்படாது. பதினெட்டு ரிஷிகள் நமக்கு தர்மசாஸ்திரத்தை அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்கா, அதில் ஒருத்தர் கூட சந்தியாவந்தனம் ஒரு வேளை வாழ்ந்தான்னு சொல்லலையே. ரிஷிகளே சொல்லாத பொழுது சாதாரணமாக ஒரு ஸ்திரீயாக இருக்கக்கூடியவளோ இல்லை புருஷனாக இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும் யாராக வேணா இருக்கட்டும், இன்றைக்கி ஒரு நாள் மாத்தியானிக்கம் வாண்டான்னு நாம் சொல்லதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்குது? கடைசியில் என்ன ஆகும், அம்மா நல்ல விஷயங்கள் தான் நிறைய சொல்லி கொடுத்துருப்பார், அந்த விஷயங்கள் எதுவும் நிற்காது.
ஆனால் இந்த ஒரு விஷயம் மாத்திரம் எங்கள் அம்மாவே சொல்லிருக்கா ஒரு நாளைக்கு மத்தியானம் பண்ணட்டா பரவாயில்லை, எங்கள் அம்மாவே சொல்லிருக்கா நீ காபி சாப்பிட்டுட்டே சிராதம் பண்ணுன்னு சொல்லியிருக்கா. இதை பிரமாணமாக எத்தனை பசங்கள் கோட் பண்ணுறாங்கிறே, அம்மா சொன்ன விஷயத்தை எதையுமே கேட்காத பையங்கள்லாம் இந்த ஒரு விஷயத்தை மாத்திரம் கட்டியாக பிடிச்சிப்பாங்க. கதி எப்படி? அதனால் நாம் சொல்கிறது என்ன சொல்கிறோங்கிறத ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இந்த இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டு நான் சொன்னதுனால அதையும் கிளாரிஃபை பண்ணி விடுறேன். காபி சாப்பிட்டுட்டே நீ சிராதம் பண்ணலான்னு அம்மா சொல்லியிருக்கலாம், ஏன்னா அவளுக்கு தெரியும் இந்த பையனுக்கு சிரத்த குறைச்சலாக இருக்குது, காவி சாப்பிடாமல் சிராதம் பண்ணுன்னு சொன்னால் சிராதத்தையே விட்டுட்டு போகிறானேன்னு கவலை விடுக்கு. ஆனால் அது அன்பால் சொன்ன வார்த்தை அது பிரமாணமாகாது. இப்போ எங்களை மாதிரி இருக்கிறவா பல இடங்களுக்கு போகிறோம், ஒவ்வொரு இடத்துலையும் 10 நாளோ 12 நாளோ ஏதோ தங்கி உபன்யாசம் பண்ணி பாராயணம் பண்ணிவிட்டு திரும்பி வரோம். அங்கே போய் ஒரு இடத்துல இறங்கின உடனே அவள் என்ன சொல்லுவா, அந்த கிரகத்தை நீங்கள் உங்கள் கிரகம் மாதிரி நினச்சிங்கோ, எதுவாக இருந்தாலும் கேளுங்கோ, நாங்கள் செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கிறோம், நீங்கள் வந்தது எங்களுக்கு பெரிய பாக்கியம் இப்படி தான் எல்லோரும் சொல்கிறேன். அப்படி சொல்கிறது அவளுடைய தர்மம், கிரகஸ்தாளுடைய தர்மம். அதனால் அவள் அப்படி தான் சொல்லணும். எதுவுமே கூடிய முட்டும் கேட்காமல் இருக்கிறது தான் எங்களுடைய தர்மம். இவர் மாட்டோம் உங்கள் சொந்த கிரகம் மட்டுமா நினச்சிங்கோன்னு சொன்னதுனால ஒரு சப்தாகமோ நவாகமோ முடிஞ்சது, 10வது நாள் கிளம்பக்கூடிய சமயத்தில் நீங்கள் ஒன்றும் ஜாஸ்தியாக எனக்கு ஒன்றும் சொல்ல வேண்டாம் செய்ய வேண்டாம், உங்கள் கிரகம் மட்டுமா நினச்சிக்க சொன்னேன். கீழே ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டு, மேலே ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டு இண்டிபெண்ட்டாக பங்களா கட்டிருக்கார். எனக்கு கீழ் பாகமாக இருந்தாலும் சரி மாடியாக இருந்தாலும் சரி எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை, ஏதாவது பாகத்தை என் பேருக்கு சாசனம் பண்ணி கொடுத்துருங்கன்னு கேட்கலாம். ஆய்வர் ராமாயணம் படிக்கிறவர் பாகவதம் படிக்கிறவர் இப்படி கேட்கலாமா? சொந்த அண்ணாவாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் கொடுக்க மாட்டான், உனக்கு சம்மந்தமே இல்லை, ஸ்நானப்பிராப்தியே இல்லை, உனக்கு போய் கொடுப்புற. அது சொன்னாரே உங்கள் கிரக மட்டமாக நினைச்சுங்கன்னு சொன்னாரே, என்ன அது பிரியத்தார சொன்ன வார்த்தை, அது ஒன்றும் பிரமாணமாகாது. அந்த மாதிரி காவி சாப்பிட்டுட்டே சிராதம் பண்ணுன்னு அம்மா சொன்னால் அது பிரியத்தார சொன்ன வார்த்தை, அது ஒன்றும் பிரமாணமாகாது. ஒன்றுமே பச்சை ஜலம் கூட பல்லில் படாமல் தான் பிதர்கர்மாவானது பண்ணோம், அதை பற்றி பின்னாடி சந்தர்ப்பம் வரும்போது இன்னும் கொஞ்சம் விவரமாக சொல்கிறேன். அதே மாதிரி மாத்தியானிக்கம் ஒரு நாள் பண்ணாட்டா பரவாயில்லைன்னு அப்பாவோ அம்மாவோ சொல்லப்படாது. ஏற்கனவே பண்ண மாட்டேங்கிறான், அவனுக்கே ஒரு மனசெல்லாம் குளிந்து போய் பண்ணணும்னு நினைக்கிற போது வாண்டான்னு நம்ம சொல்லப்படாது. சந்தியாவந்தனம் ஒரு வேளை கூட விடுறதுக்கு சாஸ்திரம் இடம் கொடுக்கல. மகாபாரதத்தில் ஜலம் கிடைக்கிற சந்தியா காலத்தில் அர்க்கியம் கொடுக்கறதுக்குங்கிறதுனால புழுதியால் அர்க்கியப்பிரதானம் நாள்னு இருக்கு. சந்தியாவந்தனம் பண்ணாமல் இருக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தான் உண்டு, அது முன்னாடியே சொல்ல மாட்டேடா சொல்கிறேன். சந்யாசம் வாங்கிட்டா சந்தியாவனம் பண்ண மாட்டோம், அதுவும் அத்வைத சம்பிரதாயத்தில். விசிஷ்டாத்வைதிகளுக்கெல்லாம் அவளுக்கு சந்யாசம் வாங்கின்ற அப்புறமும் யஜ்யோபீதம் உண்டு, சிகம் உண்டு, சந்தியாவனாதி கர்மாக்கள் உண்டு. அத்வைத சம்பிரதாயத்தில் வந்த சன்னியாசிகளுக்கு தான் சந்தியாவனம் இந்த கர்மாவனம் தான் கிடையாது, எப்போதும் பிரம்மத்தியானம் தான். அந்த காவி வஸ்திரத்தில் எத்தனை தர்மங்கள் எத்தனை நியமங்கள் சொல்லியிருக்காள்னு பார்த்தா இந்த வெள்ளவேஷ்டியிலிருந்து ஏதோ 10 காயத்ரி பண்ணுறதே மேல் அப்படின்னு தோணி போயிடும். அதனால் நம்ம சந்தியாவனத்தை ஒரு நாள் பண்ணாட்டா பரவாயில்லைன்னு சொல்லப்படாது. தர்மம் தான் நமக்கு முக்கியம். அந்த குழந்தை ஓரளவுக்கு விவரம் வந்தப்பறம் தான் உபநயனம் பண்ணி வைப்போம். ஒன்றால் முடிஞ்சால் அந்த குழந்தைக்கு இருந்து சாதம் போட்டுட்டு போ, முடியலையா நீ போட்டுண்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லு. இல்லை அதுவும் தெரியாது குழந்தைக்கு அப்படின்னாக்க அந்த பிசைஞ்சு வச்சு விட்றேன், கொஞ்சம் போதும் பரிசேஷத்தை மாத்திரம் தனியாக உதிரி அண்ணன் வைக்கிறேன், இந்த பிசைஞ்சதை அப்படியே போட்டு சாப்பிடு. 12 வயசு எடுத்து போட்டுண்டு கூட சாப்பிட தெரியல ஒரு குழந்தைக்குன்னு சொன்னால் நாம் அந்த குழந்தைய சரியாக வளர்க்கலைன்னு அர்த்தம். தன்னுடைய காரியத்தை தானே கவனிக்கும்படியாக சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுத்து ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ யாராக இருந்தாலும் பொறுப்போடு காரியங்களை செய்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாமா? ஒரு பேரண்டல் டியூட்டி இல்லையா? இது இவ்வளவுக்கு மூலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க தசரதர் சொல்கிறார், எத்தனை வேதனை இருக்கும் ராமனை விட்டு பிரியறதுக்கு, ராமா காட்டுக்கு போகிறேன், தர்மத்தை பரிபாலனை பண்ணுறேன், சத்தியத்தை ரட்சிக்கிறேன், உன்னை வாண்டான்னு தெரிவிக்கிறதுக்கு நாக்கு எழும்ப மாட்டேங்கிறது. நகி தர்மாத்மனஸ்தாத சத்யாபிமனசஸ்தவா வினிவர்த்தயிதும் புத்தி சக்யதே ரகுநந்தனா. இப்போ சுவாமி ஒரு விஷயம் சொன்னாலாம், நீங்கள் மனசு வருத்தப்படாது, வருத்தப்படப்படாது, சமுத்திரம் பத்தித்துன்னு என்னைக்காவது உண்டா? எனக்கு ராஜ்யத்தில் ஆசை இல்லை, சுகத்தில் ஆசை இல்லை, சீத்தை கூட வாழணும்னு ஆசை இல்லை, உயிரில் கூட அவ்வளோ ஆசை இல்லை. நைவாகம் ராஜ்யமிச்சாமி ந சுகம் ந சமைத்ததீம் நைவ சர்வாங் இமாங் காமானி
நஸ்வர்க்கம் நாபி ஜீவிதம் த்வாஹமஹம் சத்யமிச்சாமி நாஹாந்த்ருதம் புருஷர்ஷபாஹ பிரத்யக்ஷம் தவ சத்யேன சுகிருதேன சதே ஷபேஹே நஹி க்ஷுப்யதி துர்தர்ஷஹ சமுத்ரஹ சரிதாம் பதிஹி மாபுஹு பாஷ்ப பரிப்ருதஹ. நீங்கள் கண்கலங்கப்படாது. சமுத்திரமானது பத்தி போச்சுன்னு எங்கேயாவது உண்டா? நீங்கள் சமுத்திரத்தை போல கம்பீரமாக இருக்கக்கூடியவ. எனக்கு உங்கள் வாக்கு சத்தியமாக இருக்கணும். நீங்கள் பொய்யாளியாக போயிடப்படாது. இது ஒரே ஒரு லட்சியம்தான். எனக்கு வேறு போகங்களோ ராஜ்யமோ சொத்தோ சுதந்திரமோ உயிரில் கூட இந்த ஆசை இல்லை, சீதையோடு சேர்ந்து வாழணும் ஆசை இல்லை, உங்களை சத்தியசந்தனாக பார்க்கணும்னு இருக்குது. நீங்கள் எத்தனை யாகங்கள் யஜ்யங்கள் எத்தனை அஸ்வமேதாதி யஜ்யங்கள் நான் பண்ணியிருப்பேள், எத்தனை ரங்கநாதன் ஆராதனை பண்ணியிருப்பேள், எத்தனை தானம் எத்தனை தர்மம் எத்தனை அன்னதானம் எத்தனை வஸ்திரதானம் எத்தனை புண்ணியகர்மாக்கள் பண்ணிருப்பேள், மலையாட்டமாக குமிஞ்சு கிடக்கக்கூடிய உங்களுடைய புண்ணியம் மேலே ஆசை ஆணையா சொல்றேன். ஸ்வாமகம் சத்யமிச்சாமி நாகிருத்தம் புருஷ ரிஷபா பிரத்யக்ஷம் தவ சத்யேன சுகிருதேன சதேஷபே மயா விசிஷ்டா ஜன தரணி பரதாய பிரதீயதாம். நான் ராஜ்யத்தை மனசால விட்டுட்டேன், நீங்கள் பரதனுக்கே கொடுத்துருங்க ராஜ்யத்தை அப்படின்னு சொல்லி அப்புறம் மறுபடியும் உங்களுடைய சரணத்தை வந்து நமஸ்காரம் பண்ணுவேன். வனவாசம் முடிஞ்ச உடனே புனப்பாது கிரகிஷ்யாமி பிரதிஜாந்தே நராதிபா. பகவானுடைய வாக்கு இல்லையா, சத்தியமாக தானே பதிக்கும். பின்னாடி யுத்தமெல்லாம் முடிஞ்ச உடனே பரமேஸ்வரன் காட்ட போகிறார், தசரதர் பிதர்லோகத்திலேருந்து வரப்போகிறார், சுவாமி போய் நமஸ்காரம் பண்ண போகிறார், லக்ஷ்மண் நமஸ்காரம் பண்ண போகிறான், சீதை நமஸ்காரம் பண்ண போகிறாள். இந்த வார்த்தை எங்கேயோ அயோத்தியா காண்டத்தில் சொன்ன வார்த்தை, யுத்த காண்டத்தில் யுத்தமெல்லாம் முடிஞ்சு ராவணமெல்லாம் வதமெல்லாம் முடிஞ்சப்புறம் பதிக்க போகிறது. அப்போ சுமந்திரர் அவருக்கு பொறுக்கலை. அவர் எத்தனையோ நாட்களாக எத்தனையோ வருஷங்களாக இந்த மந்திரி பதவியில் இருந்திருக்கார். பல ராஜ்யங்களில் இருக்கக்கூடிய நெடுவுசுழிவு உள்ளே இருக்கக்கூடிய ரகசியங்கள் தான் அவருக்கு தெரியும். அவர் சொன்னாராம், இந்த மாதிரி நீ ஒரு காரியத்தை பண்ணிவிட்டியே, ராமன் காட்டுக்கு போகணும்னு கேட்டியே, உங்கள் அம்மாவுக்கு பிறந்தவள் தானே நீ, சாதாரணமாக புருஷ குழந்தைகளெல்லாம் அப்பாவை பின்தொடர்ந்து பிறப்பான்னு சொல்லுவா, பெண் குழந்தைகளெல்லாம் தாயாரை பின்தொடர்ந்து பிறப்பாள்னு சொல்லுவா, நீ உங்கள் அம்மாவை பின்தொடர்ந்து பிறந்திருக்க, உங்கள் அம்மா என்ன பண்ணா தெரியுமா, உங்கள் அப்பா கேகே தேசத்துக்கு ராஜாவாக இருக்கக்கூடிய அஸ்வபதி அவருக்கு ஒரு ரிஷி இந்த மிருகங்கள் பட்சிகள் இவாளுடைய பாஷைகள்லாம் உபதேசம் பண்ணிவிட்டார். ஆனால் இந்த மாதிரி ஒரு பாஷாஜானம் இருக்குன்னு இவர் வெளியில் சொல்லப்படாது, சொன்னால் உன் தலை நூறு துண்டங்களாக வெடிச்சிடும்னு வேறு எச்சரிக்கை பண்ணி வச்சுருக்கார் அந்த ரிஷி. ஒரு நாளைக்கு அஸ்வபதி தன்னுடைய பத்னியோடு சேர்ந்து அந்த புறத்தில் ஏகாந்தமாக இருக்கிற போது கட்டில் காலில் ஏதோ ரெண்டு எறும்பு பேஷண்ட்டு ஏறிட்டுருக்கு. இதை கேட்ட உடனே இந்த பாஷைகள்லாம் இவருக்கு தெரியுமோன்னு உடனே கொல்லுன்னு சிரிச்சுட்டார். இந்த எறும்பு நாம் கீழே இறங்குறோம், தவறி போய் கால்பட்டால் ஒரேடியாக இந்த எறும்பு அழிஞ்சு போயிடும், இவ்வளவு சுத்திரமாக இருக்கக்கூடிய பிராணிக்கு இப்படி பேச்சு வர்றதே அப்படின்னு நினச்சி சிரிச்சுட்டார். ஏன் சிரிச்சேன்னு கேட்டால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பத்னி, அம்மா உன்னை பார்த்து நான் சிரிக்கலையா, இல்லை நீங்கள் ஏன் சிரிச்சேன்னு எனக்கு காரணம் தெரியணும். அம்மா காரணம் சொல்ல முடியாது, சொன்னால் என் தலை வெடிச்சு போயிடும்னாராம். உடனே அந்த உத்தமி சொன்னாளாம், காரணம் சொன்னப்புறந்தானே தலை வெடிக்கும்னு கேட்டாளாம். மாதா தே பிதரம் தேவி ததக்கே கயமப்ரவீது சம்சமே ஜீவமாவா நமாம் அபசகிஷ்யதீஹி நமாம் அபசகிஷ்யசி. என்னை பரிகாசம் பண்ணப்படாது, நான் பொறுத்துட்டு இருக்க மாட்டேன், இங்கே சொல்லிடுங்கோ காரணத்தை சொல்லிடுங்கோ. அப்போ நீங்கள் வாழ்ந்தா என்ன, வாழாமல் போனா என்ன, சம்சமே ஜீவமாவா மாவா நமாம் அபசகிஷ்யசிஹி. ஃபார் தோஸ் ஹூ ஆர் இன்ட்ரெஸ்டட் இன் திஸ் இந்த சீக்வல் டு தி ஸ்டோரி. அப்புறம் என்ன பண்ணார், சொன்னாரான, சொல்லலை. என்ன இந்த மாதிரி ஒரு பத்திக்காக உயிர் தியாகம் பண்ணுறது இட் இஸ் நாட் ஒர்த் இட்னு தீர்மானம் பண்ணி பத்னியை தியாகம் பண்ணிட்டு விஜகார குபேரபத்து குபேரனை போல சௌக்கியமாக இருந்தாலும் பத்னியை பற்றி கவலைப்படாமல் அசத்தான பத்னியாக இருந்தால் அப்படி தான் தியாகம் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி உங்கள் அம்மா கேட்டுவிட்டா உங்கள் அப்பாட்ட, அந்த அம்மாவுக்கு பிறந்தவள் தானே நீ, நீ பர்த்தாவுக்கு உயிருக்கே ஆபத்து வந்தால் கூட பரவாயில்லை, ராமனை காட்டுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறியே. இப்படி சுமந்திர கர்கணம் பண்ண சித்தார்த்தர்னு மகாமாத்திர மகாமாத்திராள்னா இது பெரியவா சொல்லிருக்கா. பிராமண குலத்தை பிறந்து ஒன்றும் இராணுவத்தில் போனாலோ இல்லை வைத்திய விருத்தியில் போனாலோ அவளுக்கு மகாமாத்திரர்கள்னு பேர்.
சித்தார்த்தர்கிற மகாமாத்திர சொன்னாலாம், ராமன் என்ன குற்றம் பண்ணியிருக்கான், குற்றம் பண்ணாத ஒருவனை காட்டுக்கு அனுப்பினா இந்திரனாக இருந்தால் கூட அவருடைய தேஜஸ் அவருடைய யசஸ் முழுக்க அழிச்சிருமே இந்த கர்மாவானது. ராமன் என்ன குற்றம் பண்ணான்னு சொல்லுன்னு கேட்டால், அவர் முன்னாடி ஏற்கனவே ஒரு சகர் மகாராஜா என்ன பண்ணிருக்கார், இந்த கதையை ஏற்கனவே நான் பாலகாண்டத்தை சொல்லியிருக்கேன், கங்காவதரணம் சொல்லும்போது சொல்லியிருக்கேன். அசமஞ்சஸ்ங்கிற பிள்ளைக எல்லா குழந்தைகளையும் சரியில் கொண்டு தூக்கி எறிஞ்சுட்டாங்கிறதுனால காட்டில் போய் பல வருஷம் இருக்கும்படியாக அனுப்பிச்சுட்டார். இந்த மாதிரி ஒரு ப்ரீசிடென்ட் இருக்கேன்னு கோட் பண்ணுறா கைகேயி. அனதன் குழந்தைகள் எல்லாரையும் நதியில் தூக்கி எறிஞ்சான், அதனால் அவனை காட்டில் போய் இருக்கும்படியாக தண்டனை கொடுத்தார் அப்பா. ராமன் என்ன குற்றம் பண்ணான் சொல்லுன்னு கேட்டால் பதில் இல்லை. குற்றம் செய்யாத ஒருவனை இந்த மாதிரி தண்டனைக்கு ஆளாக்கிட்டா இந்திரனை போல தேஜஸ்வியாக இருந்தாலும் அந்த தேஜஸ் அந்த யசஸ் எல்லாம் அழிஞ்சு போயிடுமே. இப்படி சித்தார்த்தர் எடுத்து சொன்னார். இவ ஒன்றும் கவலைப்படல. சுவாமி காட்டு கிளம்பினா லக்ஷ்மணனும் கூட கிளம்புவன், சீதையும் கூட கிளம்புவள்னு தெரியும் கைகேயிக்கு. அதனால என்ன பண்ணிவிட்டா உள்ள போய் மர உரி மூணு செட்டு கொண்டு வந்தாளாம். அத சீராணி கைகே ஈ சீராணின்னு பகுவச்சனத்திற்கு மூணு செட்டு, அதாவது பெரிய ராஜாக்களுடைய சம்ஸ்தானங்கள்லையும் ஜெகத்குருக்களாக இருக்கக்கூடிய ஆச்சாரியாளுடைய சம்ஸ்தானங்கள்லையும் வேஷ்டி புடவை சால்வை இதெல்லாம் நிறைய இருக்கும். யாரோ ஒருத்தர் வந்துவிட்டால் ஒரு பண்டிதரை கௌரவப்படுத்தணும்னா வேஷ்டி புடவை சால்வை வேணும்னா அந்த சமயத்துக்கு ஒரு ஜவுளி கடைக்கு ஓடிட்டு இருக்க முடியாது, நிறைய நூற்றுக்கணக்காக எப்போதும் ஸ்டாக்கில் இருக்கும். அந்த மாதிரி ரிஷிகள்லாம் பல பேர் வரத்துனால அவளுக்கு வர்க்கதம்னு சொல்லக்கூடிய மர உரி தான் உடிச்சிக்கக்கூடிய வஸ்திரமாக இருக்குது. அதனால மர உரியும் நிறைய ரெடியாக வச்சுருக்கா உள்ள, அதுலேருந்து மூணு செட்டை கொண்டு கொடுத்தா சுவாமியும் லக்ஷ்மணனும் தரிச்சு விட்டாளாம். அப்போ சீதை பாவம் முன்ன பின்ன மரபுரியை பார்த்தது கிடையாது, அது முன்பாகம் எது பின்பாகம் என்னன்னு தெரியல, அதை வச்சுன்னு முழிச்சுருக்காள். எப்படி இந்த மரபுரி தரிச்சுப்பான்னு புருஷனை பார்த்து கேட்டாலாம். தசரதர் இருக்கார், வசிஷ்டர் இருக்கார், சுமந்தர் இருக்கார், சித்தார்த்தர் இருக்கிற மகாமாத்திரர் இருக்கார், லக்ஷ்மணன் இருக்கான், இவ்வளோ பேர் இருக்கக்கூடிய சரஸ்ல சீதை உடுத்தின் இருக்கக்கூடிய பட்டு வஸ்திரத்துக்கு மேலே அந்த மர உரிய சுவாமி தானே உடுத்தி விட்டாலாம். தஸ்யாஸ்திரமாகமிய ராமோ தர்மபிருதாம்பரஹா சீதம் பபந்த சீதாயாஹ கௌஷேயஸ்ய உபரிஸ்வயம். கௌஷேயங்கிறது பட்டு வஸ்திரம், பட்டு வஸ்திரத்துக்கு மேலே தானே உடுத்தி விட்டால் மர உரிய. இதை பார்த்த உடனே பொறுக்கலை வசிஷ்டருக்கு. அதி பிரவிற்த்தே துர்மேதே கைஹி கேயி குலபாம் சனிகி வஞ்சயித்வாச்ச ராஜானம் ந பிரமாணே அவதிஷ்டசேகே. ராஜாவை வஞ்சனம் பண்ணி ஏமாத்துட்டேன், நீ ஏமாத்துனது போறாதா, இன்னும் மேலே மேலே உன்னுடைய அட்டூழியம் உன்னுடைய அந்நியாயமான காரியங்கள்லாம் ஒன்று நிற்கலையே அப்படின்னு கர்ஜிச்சார் வசிஷ்டர். யார் என்ன சொல்லி என்ன பிரயோஜனம், கைகேயுடைய மனசு கல்லா இருக்கு, கொஞ்சம் கூட இறங்கலை. அப்போ வசிஷ்டர் இன்னொரு விஷயம் சஜஸ்ட் பண்ணாராம், இந்த ராமன் தான் காட்டுக்கு போகணும்னு கேட்டிருக்காள் கைகேயி, சீதை காட்டுக்கு போகணும்னு கேட்கல. புருஷனில் பாதி பத்னி அர்த்தோவா ஏஷ ஆத்மனகா எத்பத்னின்னு வேதம் சொல்லித்து, அதனால சீதையே மகாராணியாக இருந்து ஆட்சி குறிக்கிட்டுமே ராமனுடைய ஸ்தானத்தில் இப்படி சஜஸ்ட் பண்ண. அதுக்குள்ள வெளியில் இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாம் ஊர் ஜனங்கள்லாம் கூடியிருக்காள் மாளிகையை சுற்றி. இந்த செய்தி எல்லாருக்கும் பரவித்தோனும். அவள்லாம் சொன்னாலாம், திக்வாம் தசரதத்விதி தசரதா ஃபீ அப்பான் யூ. அப்படி இந்த மாதிரி ஒரு 18 வயசு குழந்தை, பச்சை குழந்தை காட்டுக்கு போகிறா, பார்த்துட்டு பேசாமல் இருக்கேளே, இங்கே இது மாதிரி இருக்கலாமான்னு கேட்டாலாம். அப்போ தான் தசரதர் சத்தியமாக குருமமாக, என் குரு சொன்னது வசிஷ்டர் சொன்னது சத்தியமான விஷயம் இது, 14 வருஷம் காட்டுக்கு போகிறாள், என்னால் அவளை தடுக்க முடியலை, அவளுடைய பதிவிரதா தர்மம் சரியாக இருக்குது, இதை போகாதேன்னு எனக்கு சொல்ல முடியலை. ஆனால் 14 வருஷம் காட்டுக்கு போகக்கூடிய சீதைக்கு ராஜாவுடைய கஜானாவிலிருந்து 14 விதமான ஆபரணங்களை சூட்டி அனுப்பணும், அலங்காரம் பண்ணி அனுப்பணும்னு உத்தரவு போட்டாலாம் தசரதர். இதில் ஏன் இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்குனாக்க, இவள் கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லா ஆபரணங்களையும் தானம் பண்ணி விட்டாள்னு ஏற்கனவே பார்த்தோம். அப்புறம் பின்னாடி ராவணன் தூக்கி கொண்டு போகக்கூடிய சமயத்தில் சில ஆபரணங்கள் எல்லாம் வஸ்திரத்துடைய ஒரு பாகத்தில் முடிஞ்சு கீழே போட்டால் ரிஷமுக பர்வதத்தில் இருக்கக்கூடிய சுக்ரீவாதிகளுடைய கையில் கிடச்சதுன்னு பின்னாடி இருக்குது. இந்த ஆபரணம் எங்கேருந்து வந்தது, எல்லாத்தையும் தானம் பண்ணி விட்டாளே அப்படின்னா, தசரதர் போட்டு அனுப்பிச்ச 14 விதமான ஆபரணங்கள், அனசூயா அம்மா அவ ஒரு பிரீத்தி தானம்னு பின்னாடி சொல்கிறேன், அயோத்தியாகாண்ட கடைசியில் வருது,
அந்த பிரீத்திதான ரூபமாக சௌபாகிய திவ்யங்களோட ஆபரணங்களும் கொடுத்துருக்க, அந்த ஆபரணங்களும் இருந்திருக்கு. அதுலேருந்து சில ஆபரணங்கள் தான் வஸ்திரத்துடைய ஒரு பாகத்தில் முடிஞ்சு போட்டிருக்கா. ரிஷமுக பர்வதத்தில் சுக்ரீவன் கையில் கிடைச்சிருக்கு. இந்த 14 விதமான ஆபரணங்களால் அலங்கிருத்தியாக சீதை கிளம்பணும்னு தசரதர் உத்தவு போட்டுவிட்டார். அப்போ கடைசியில் பக்கத்தில் கௌசல்யா தேவி இருக்காள், சுமித்ரா இருக்காள், கைகி இருக்காள், எல்லாரும் இருக்காளோன்னு கௌசல்யை சுட்டி காட்டி 38வது சர்க்கம் தன் தகப்பனாற்ற சுவாமி கடைசியாக பேசின பேச்சு இதுதான். கடைசியாக சொன்னாளாம் சுட்டி காட்டி, இயம் தார்மிக கௌசல்யா மம மாதா யசஸ்வினி விருத்தா சே அக்ஷுத்ரசீலா சே நச்சத்வாம் தேவகர்ஹதே. என்னுடைய தாயாரிமிழ் மகாமனஸ்வினி பரம தர்மஸ்வரூபிணி, ஒரு நாள் கூட உங்களை குறையா மனசில் கூட நினைச்சது கிடையாது. நச்சத்வாம் தேவகர்ஹதே, என்னை விட்டு பிரிஞ்சு அவளுக்கு துக்கம் தாங்காமல் இருப்பள். ஒரு நாள் கூட துக்கத்தை பார்க்க வேண்டிய ஒரு அவஸ்தை அவளுக்கு வரக்கூடாது. அதனால மயாவிகி நாம் வரத பிரபந்தாம் சோக சாகரம் அதிர்ஷ்டபூர்வ வியசனாம் பூயசம்மந்துமிர்கசிஹி. இது முட்டும் வியசனத்தை பார்க்காதவள், என்னை விட்டு பிரிஞ்சா சோக சமுத்திரத்தில் போய் மூழ்கக்கூடியவள், அவளுக்கு துக்கம் வராமல் நீங்கள் தான் செய்யணும். என்ன பண்ணணும் தெரியுமா? புத்திரனை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சோகத்தால் இவள் உயிரையே தியாகம் பண்ணாலும் பண்ணிடுவள். அப்படி உயிர் தியாகம் பண்ணாதபடி இவளை நன்னா நீங்கள் ரட்சிக்கணும். புத்திரசோகம் யதா நர்ச்சேது த்வயா பூஜ்ய ந பூஜிதாஹ மாஹம் ச சஞ்சிந்தயந்தி யம் தொயி ஜீவே தபஸ்வினி. நீங்கள் நன்னா கௌரவப்படுத்தி ரொம்ப பிரியமாக இருந்துட்டேன்னா உங்கள் பிரியத்தில் புத்திரசோகத்தை கொஞ்சம் மறக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. என்னை விட்டு பிரிஞ்சு புத்திரசோகம் தாங்க முடியாமல் யமனுடைய லோகத்துக்கு எங்கள் அம்மா போகாதபடி நீங்கள் தான் பார்த்துக்கணும். எனக்கு வேறு கதி இல்லை, எங்கள் அம்மாவும் உங்கள் கையில் விட்டுட்டு போகிறேன்னு அழுதாளாம். இவம் புத்திரஜாதகர்தினி ததாவிதாதும் வரதத்வமர்கசீஹி யதா வனஸ்தே மயிஷோக கரிஷிதா ஜீவிதம் யஸ்ய யமக்ஷயம் வ்ரஜேதிஹி. இமாம் புத்திரஜாதகர்ஜினி, இமாம் து மாதரம், எங்கள் அம்மாவை போய் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். அவள் போய் என்னுடைய பிரிவு தாங்க முடியாமல் யமலோகத்துக்கு போகாதபடி பார்த்துக்கணும். ததாவிதாதும் வரதத்வம் அருகசி யதாவனஸ்தே மயிஷோக கரிஷிதா ந ஜீவிதம் நஸ்ய யமக்ஷயம் ரஜேதிகி. நான் கடைசியில் தகப்பனாற்ற சுவாமி பேசின பேச்சு. கௌசல்யாதேவிகிட்ட போய் சீதாதேவி நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக போயிருக்காள். அங்கே கௌசல்யாதேவி சீதையை உச்சி முகந்து பார்த்து ஒரு பக்கம் துக்கம், ஒரு பக்கம் சந்தோஷம். காட்டுக்கு போகணும், கூடவே பர்த்தாவோட இருக்கணும், தர்மம் தெரிஞ்சுட்டு இருக்காளேன்னு சந்தோஷம். இந்த மாதிரி தர்மம் தெரிஞ்ச குழந்தைக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துடுத்தே. அநாச்சரந்தீம் கிருபணம் முகூர்ணி ஆஹாகிராயமை தெரியும். சின்னத்தனமான காரியமே தெரியாதாம் சீதைக்கு. அநாச்சரந்தீம் கிருபணம், அப்பேற்பட்ட சீதையை தூக்கி உச்சி முகந்து பார்த்து, சாதாரணமாக அசத்தா இருக்கக்கூடிய ஸ்திரீகள்லாம் அசத்தியகா சர்வலோகே ஸ்மின்னி, அவ பர்த்தாவுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டா அல்பாமபி ஆபதம் பிராப்பியக, சின்ன கஷ்டம் வந்தால் கூட பர்த்தா விட்டுடுவா. இதுதான் துஷ்டஸ்திரீகளுக்கு சுபாவம். ஆனால் சாத்விகளுக்கு நல்ல தர்ம மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சாத்வீனாம் ஸ்திரீனாம் அவ எப்படி இருக்கானக்க, சத்யே ஷீலே ஸ்ருதே ஸ்திதேகே ஸ்திரீனாம் பவித்ரம் பரமம் பதிரேகோ விசிஷ்யதே. ஸ்திரீகளுக்கு பர்த்தா தான் ரொம்ப பவித்திரமான உயர்ந்த ஒரு வியக்தி, அவர்தான் குரு, அவர்தான் தெய்வம். என் குழந்தைக்கு நன்னா சௌபாகியத்தோடு ராஜ்யம் வந்திருக்கணும். ஏதோ போராத காலம் அவருக்கு காட்டுக்கு போக முடியாது, ஒரு கஷ்டம் வந்துடுத்து.
காட்டில் கூட போகக்கூடிய சமயத்தில் என்றைக்காவது ஒரு நாள் தவறி போய் கூட உங்களுக்கு கழுத்து நீட்டினேனே நான் வனவாசத்தில் வந்து நிற்கிறேனேன்னு குழந்தை மனசு வருத்தப்படும்படியா நீ சொல்லிவிடப்படாதும்மா. சத்வயானவமந்தவ்யா புத்திர பிரவ்ராஜிதோவனு சீதத்தை சொன்னாளா, நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி தான் செய்வேன், ஏற்கனவே எனக்கு பிறந்தாத்மையும் சொல்லி கொடுத்துருக்கா, நீங்களும் சொல்லியிருக்கேன், அந்த ஸ்திரீ தர்மம் எனக்கு நன்னா தெரியுமே. நாஹா தந்திரி வாத்தியதே வீணா நாஹா சக்ரோ வர்த்ததே ரதா நாஹா பதிஹி சுகமே தேதா யாஹா ஸ்யாத் அதி சதாத்மஜா. ஒரு பெரிய வீண வித்வான், கல்யாணத்தில் ஏதோ கச்சேரி ஒத்துருக்கார், ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ரவு காலத்துக்கு முன்னாடி 4 மணிக்கு கச்சேரி ஆரம்பிக்கணும். ஒரு சிஷ்யனோடு வந்து சேர்ந்தார், பெரிய வித்வானோடு கூட ஒரு சிஷ்யன், எடுபடி காரியத்துக்கெல்லாம் ஒரு சிஷ்யன் இருக்கான். அந்த வெல்வெட் உரையை போட்டு வீணையை மூடி வச்சுருக்கு, 4 மணிக்கு கொண்டு வந்து வச்சாச்சு அந்த சரஸில் ஸ்டேஜில். அந்த உரையை திறந்தால் ஒரே ஒரு தந்தி மிஸ்ஸிங்காக இருக்குது, எப்படி வாசிக்க முடியும்? 50,000 ரூபா தஞ்சாவூர் வீணை, 50 ரூபா தந்தி போடுறதுக்கு, ஆனால் தந்தி இல்லை. சிஷ்யனை கூப்பிட்டேன், ஏண்டா தந்தி மாற்றணும், வேறு வீணியை கொண்டு வான்னு சொன்னேனே, மறந்து போயிட்டேங்கிறான், என்னத்தனை சமத்துவம், மறந்து போயிட்டேங்கிறான். அவன்கிட்ட ஏதோ ஒரு 50 ரூபாயை கொடுத்து எங்கேயாவது தந்தி கிடைக்குமா பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சு, அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கடை எதுவும் இல்லைன்னு 1/2 மணி நேரம் கழித்து ரவு காலத்தில் வந்து நிற்கிறது இந்த வியக்தி. 50 ரூபாயும் திரும்பி வராதுன்னே, போகிற இடத்துல எங்கேயாவது டிஃபன் வாங்கி சாப்பிட்ருப்போம், தந்தி இல்லை அப்படின்னு வந்து வருங்கையோடு நிற்கிறான். என்ன பண்ணுறது, ரொம்ப அவமானமாக போயிடுத்து. அட்வான்ஸ் வேறு வாங்கியிருக்க, ஊருக்கு போன உடனே அட்வான்ஸை திருப்பி அனுப்புகிறேன்னு சொல்லி ரொம்ப தலை குனிஞ்சு போக முடியாயிடுச்சு. 50,000 ரூபா வீணை, 50 ரூபா தந்தி இல்லைனாக்க அந்த வீணை வாசிக்காதே. நாஹா தந்திரி வாத்தியதே வீணா நாஹா சக்ரோ வர்த்ததே ரதா. பெரிய ஒரு கார் வாங்கினார், இம்போர்ட்டட் கார், ஒரு பெரிய பிரபு, 1 கோடி ரூபாய்க்கு மேலே செலவழித்து இம்போர்ட் பண்ணி ஒரு கார் வாங்கினார். அந்த மாதிரி 1 கோடி ரூபா காரை வச்சு முட்டா தானே விடப்படாது, அதுக்கு ஒரு டிரைவர் இருக்கணும், அவனுக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்கணும், அவனை பார்த்தாலே பெரிய பிரபுவாட்டமாக இருப்பணும். சரி, அவர் கொஞ்சம் தெய்வீகமான விசுவாசமும் தான் நிறைய உண்டு, புதுசாக கார் வந்திருக்கு, கார்லேயே பல க்ஷேத்திரங்களில் போய் தரிசனம் பண்ணலாம்னு ஒரு சூட்கேஸெல்லாம் பேக் பண்ணி எடுத்து வைக்க சொன்னார் டிரைவரை. அவன் எடுத்து வச்சாச்சு, ஏறி உட்காந்தார். போயின்னு இருக்கிறது ஹைவேல திடீர்னு எங்கேயோ ஒரு முரட்டு கல் ஒன்று இருக்குது, ஒரு டயர் பங்க்சர் ஆகிடுச்சு. பங்க்சர் ஆகிடுச்சுன்னா இந்த பக்கம் 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் 10 கிலோமீட்டருக்கு ஹைவேல ஒரு பெட்ரோல் பங்க் கிடையாது, பங்க்சர் போடக்கூடிய கடை ஒன்றும் கிடையாது, மெக்கானிக் ஷாப் கிடையாது, என்ன பண்ணுறது தெரியல. உடனே ஸ்டெப்னி எடுத்து மாற்றுனா டிரைவரை கூப்பிட்டு, அவன் ரொம்ப சமத்து, கொஞ்சம் அதிகமாக சமத்தாக இருந்துட்டா ரொம்ப கஷ்டம்தான், ஒரே ஒரு சூட் கேஸுக்கு இடம் போடலேன்னு சொல்லி ஸ்டெப்னியை கட்டி ஆற்றுல வச்சு விட்டேன். மாமா 1 கோடி ரூபா காரு, 100 ரூபா இருந்தால் போகிறோம் பங்க்சர் போடுறதுக்கு, ஆனால் பங்க்சர் போடலேன்னு சொன்னால் சரிப்படுத்தலைன்னா டயர் சரியாக இல்லைன்னா கார் ஓடுமா, சக்கரம் சரியாக இல்லைன்னா தேர் ஓடுமா, அந்த மாதிரி தந்து சரியாக இல்லைன்னா வீணை எப்படி வாசிக்க முடியாதோ, தேர் சக்கரம் சரியாக இல்லைன்னா தேர் இப்படி ஓடாதோ, அந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு எத்தனை தான் பெருமை இருந்தாலும், 100 சாமர்த்தியசாலிகளாக இருக்கக்கூடிய ஒசந்த பிள்ளைகள்லாம் இருந்தாலும் கூட பர்த்தா பக்கத்தில் இல்லைன்னா அவளுக்கு சோபிக்காது. நாஹபதிஹி சுகமே தேதா யாஹா ஸ்யாதபி சதாத்மஜஹ மிதம் ததாதிஹி பிதா மிதம் மாதா மிதம் சுதா அமிதஸ்ய கிதாதாரம் காஹபதிம் நாபிநந்தயேத். அப்பாவோ அம்மாவோ பிள்ளையோ ஒரு அளவுக்கு தான் கொடுக்க முடியும், கணக்கில்லாமல் கொடுக்கக்கூடியவன் புருஷன்தான். அந்த புருஷனோட கூட அனுகூலமாக இல்லாமல் இருக்க முடியுமா ஒரு ஸ்திரீயானவள்? நான் ஒரு க்ஷணகாலம் கூட உங்கள் பிள்ளையுடைய மனசு வருத்தப்படும்படியாக நடந்துக்க மாட்டேன், கவலை வேண்டாம்னு சொல்லி தாயாருக்கு, தன்னுடைய மாமியாருக்கு சமாதானம் சொன்னாள். தாயாருக்குன்னு தான் சொல்லணும், ஏன்னா மாமியாராக நினைக்கல, தாயாராக தான் நினச்சிருக்க. யுத்த காண்டத்தில் எத்தனை இடங்கள் வரப்போகுது, கௌசல்யை நினச்சி வருத்தப்படுறாள் சீதாதேவி, தனக்கு வந்த கஷ்டத்தை விட மாமியாருக்கு கஷ்டம் வந்துட்டேன்னு நினச்சி தான் வருத்தப்படுறாள். அப்படி தான் இருந்தாள் கௌசல்யும் சீதையும், அப்படி தான் இருந்தாள். இதை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், ராமாயணம் கேட்கறதுக்கு பலனா நமக்கு ஆத்மாவை பற்றி பிரம்மத்தை பற்றியெல்லாம் தெரிய வேண்டாம், பரமாத்மாவை பற்றியெல்லாம் தெரிய வேண்டாம், மாமியாரும் மாற்று பொண்ணும் எப்படி சௌஜன்யமாக இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் கூட மனசில் தாபம் இல்லாமல் குடும்பங்களில் எப்படி பழகணும், இந்த மாதிரி சாமானிய தர்மங்கள் எத்தனை தர்மங்களை போய் ராமாயணத்தில் எடுத்து காட்டிருக்க. சுவாமி உடனே கௌசல்யா தேவிக்கு சமாதானம் சொன்னாலாம், சுப்தாயாஸ்தே கமிஷ்யந்தி நவவர்ஷாணி பஞ்சசாகம்மா கவலைப்படாதுங்கோ, தூங்கின்னு இருக்கிற போது காலம் போகக்கூடிய போக்கு தெரிகிறதா, அந்த மாதிரி தான்
9 பதினாறு வருஷங்கள் திரும்பி பார்க்கறதுக்குள்ள ஒரு நொடியாட்டமா ஓடி போயிடும். தூங்கி கொண்டிருக்கக்கூடியவனுக்கு எப்படி காலத்துடைய கதி தெரியுதோ அந்த மாதிரி காலம் போற போக்கே தெரியாமல் திடீர்னு பார்த்தா 16 வருஷம் முடிஞ்சு போயிடும், திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு சமாதானம் சொன்னாள். லக்ஷ்மணனுக்கு தன் தாயார்த்து போய் அனுமதி வாங்கிக்கணும், ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். ஆனா தன் தாயார் வாண்டான்னு சொல்லிவிட்டா என்ன பண்றது? நீ காட்டுக்கு போவாண்டான்னு சொன்னா ராமருக்கு வேலிடா ஒரு காரணம் இருந்தது. பிதிர்வாக்கிய பரிபாலனம் இருக்கு, எங்க அப்பா உத்தரவு போட்டிருக்காரு, அம்மா வரம் கேட்டிருக்காள், அதனால நான் காட்டுக்கு போறேன்னு ஒரு காரணம் இருந்தது. லக்ஷ்மணன் காட்டுக்கு போனோம்னு யாரும் வரம் கேட்கலையே, வரம் கொடுக்கலையே, அண்ணா இருக்கக்கூடிய இடத்துல தான் தம்பி இருக்கணும்னு சாஸ்திரமும் சொல்லலையே. அதனால நீ போக வேண்டான்னு சொன்னாக்க மறுத்துட்டா அதுக்கு பதில் சொல்றதுக்கு ஒரு உத்தரம் தன்னிடத்துல ரெடியா இல்லை. சரி, கூட்டத்தோட கூட்டமா போய் நமஸ்காரம் பண்ணாலாம் சுமித்ர இடத்துல. அப்படியே நமஸ்காரம் பண்ணக்கூடிய லக்ஷ்மணனை தூக்கி உச்சி முகந்து பார்த்து தம்பந்தமானம் ருததி மூஹுர்னி ஆக்ராய லக்ஷ்மணம், உச்சி முகந்து பார்த்து என்ன சொன்னாள்? சிருஷ்டஸ்துவம் வனவாசாய சுனுரக்த சுர்ஜனே ராஹமே பிரமாதம் மாகார்ஷீஹி புத்திர பிராதரி கச்சதிஹி. லக்ஷ்மணா, நீ கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம குலதெய்வமாக இருக்கக்கூடிய ரங்கநாதன் நித்தியம் போய் நான் சேவிப்பேன். கௌசல்யா தேவி அவளும் கர்ப்பமாக இருந்தாள், அவளும் வந்து நிற்பள். ஒரு நாளைக்கு அப்படி ரங்கநாதனை ஆராதிச்சு நிற்கக்கூடிய சமயத்தில் என்னமோ மனசில் தோணித்து ரங்கநாதனே கௌசல்யாவுடைய கர்ப்பத்தை வரப்போறாருன்னு தோணித்து அன்னைக்கு நான் பகவான்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணேன், நீ வந்து கௌசல்யாவுடைய கர்ப்பத்தில் பிறந்தா உனக்கு கைங்கரி பண்ணுறதுக்காக ஒரு பிள்ளை என் கர்ப்பத்தில் வந்து பிறக்கட்டும்னு கேட்டேன். சுவாமி அந்த பிரார்த்தனையை காதில் வாங்கிட்டாரா இல்லையான்னு இத்தனை நாள் பதில் தெரியாமல் இருந்தது, இன்னைக்கு தெரிஞ்சு போயிடுது. சுவாமி அந்த பிரார்த்தனையை காதில் வாங்கி விட்டார், அனுகிரகம் பண்ணி விட்டார், தெரிஞ்சு விட்டேன். உன்னை நான் எதுக்காக பெத்தெடுத்தேன் தெரியுமா? எல்லா தாயார்களும் பெத்தெடுக்கிற மாதிரி நீ ஏதோ கல்யாணம் பண்ணிட்டு பத்னியோட குழந்தைகளோட சௌக்கியமாக இருக்கிறதுக்காக உன்னை நான் பெத்தெடுக்கலை. இந்த மாதிரி ராமனுக்கு வனவாசம்னு ஒரு கஷ்டம் வந்து கொடுத்துனா அந்த ராமன் பின்னாடி கூடவே போய் கைங்கரி பண்ணுறதுக்காக தான் உன்னை 12 மாதம் கர்ப்பத்தில் சுமந்தேன். சிருஷ்டஸ்துவம் வனவாசாய சுனுரக்த சுகுருஜனே ராஹமே பிரமாதம் மாகர்ஷீஹி புத்திர பிராதரி கச்சதி. ராமன்கிட்ட கவனக்குறைவா இருந்துடாதே. பிரமாதகாங்கிற பதத்துக்கு தமிழ்ல பிரமாதமா இருக்குன்னா அர்த்தமே வேற, சம்ஸ்கிருத்த பிரமாதகானா அனவதானதா, கவனக்குறைவா இருக்கிறதுன்னு அர்த்தம். இது 40வது சர்க்கத்துல சொல்ற, 53வது சர்க்கத்தை பார்த்தால்தான் இந்த பிரமாதத்துக்கு பிரமேயம் எப்படி வரப்போகுதுங்கிறது 53வது சர்க்கத்தை பார்த்தால்தான் தெரியும். அங்க சுமந்தனையும் திருப்பி அனுப்பிச்சாச்சு. சுவாமியும் லக்ஷ்மணனும் சீதையும் தனியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பம். அப்போ லக்ஷ்மணன்கிட்ட மனசு விட்டு பேசினாளாம் சுவாமி. சாகி தேவி மகாதா மகாராஜம் கைகேயி ராஜ்ய காரணாத்து அபிநச்சவயே பிராணானு திருஷ்டுவா பரதமாகதுஹு. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு லக்ஷ்மணா, ராஜ்யத்து மேலே இருக்கக்கூடிய மோகத்தார பரதனும் வந்துட்டான்னா இந்த கைக்கு ஏதாவது ராஜாவுக்கு நம்ம அப்பாவுக்கு உயிருக்கு ஆபத்து வரும்படியா பண்ணிடுவோன்னு கவலையா இருக்கு. அபீதானீம் ச கைகே ஹி சௌபாகிய மதகர் விதா கௌசல்யாஞ்ச சுமித்ராஞ்ச சம்பிரபாதே தமக்கிருதே மகாஸ்மத்காரணாத் தேவி சுமித்ரா துக்கமாவசேது அநாதாயாகி நாதஸ்துவம் கௌசல்யாயா பவிஷ்யசி அகமேவ கமிஷ்யாமி சீதையா சக தண்டகானி அயோத்யாம் கல்ய உத்தாய. எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சௌபாகியத்தால் கர்வம் அடைஞ்சு திமிரடைஞ்சு இந்த கைகையானவள் கௌசல்யும் உங்கள் அம்மா சுமித்திரியும் இடித்து காட்டினானா எனக்கு தாங்க முடியாது. எங்கள் அம்மா வார்த்தை கேட்டுன்னு விட்டாள்னா என்னை சுமந்த ஒரு தௌர்பாகியத்துக்காக வார்த்தை கேட்டுக்கிறாள்னு சொல்லலாம். ஆனால் உங்கள் அம்மா காரணமே இல்லாமல் வார்த்தை கேட்கப்படாது. நீ என்ன பண்ணும் தெரியுமா? கார்த்தால பொழுது விடிஞ்ச உடனே நான் சீதையை அழிச்சுண்டு நான் மாத்திரம் தண்டகாரத்துக்கு பிரவேசம் பண்ணுறேன். அயோத்யாமிதயேவத்வம் கல்ஹில்யே உத்தாய லக்ஷ்மணா. வெடிகாரத்தால் எழுந்து நீ நேராக அயோத்திக்கு போயிடு. அங்கே போய் கௌசல்யக்கும் சுமித்ரிக்கும் கதி இல்லாமல் இருக்கக்கூடிய வாளுக்கு நீ நாதனாக இருக்கணும். கௌசல்யாதேவி நீ ரொம்ப நாள் பார்த்துக்க வேண்டாம்,
க்ரூர கர்மா ஹி கைகேஹி த்வேஷாத் அந்யாயமா சரேத்து. கிரூரமான கர்மா பண்ணுறது கங்கணம் கட்டின் இருக்கா, துவேஷத்தால் ஏதாவது அந்யாயமான காரியத்தை செஞ்சாலும் செஞ்சு விடலாம். கைகேயி என்ன பண்ணணும் தெரியுமா, ரொம்ப நாள் எங்கள் அம்மாவை பார்த்துக்க வேண்டாம், தர்மாத்மாவாக இருக்கக்கூடிய அந்த பரதன் திரும்பி வர மட்டும் பார்த்துட்டா போதும். பரதன் திரும்பி ஊருக்கு அயோத்திக்கு வந்துட்டான்னா கே கே தேசத்துலேருந்து பரதனுடைய கையில் எங்கள் அம்மா கையை பிடிச்சி கொடுத்து அண்ணா திரும்பி வர மட்டும் அம்மாவை நீங்கள் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டா போகிறோம். பரதனுடைய பொறுப்பில் போயிட்டா எனக்கு கவலை கிடையாது, நன்னா பார்த்துப்பங்க. பரிதத்யாஹி தர்மக்யே பரதே மம மாதரம். நீங்கள் சொல்லுறதெல்லாம் வாஸ்தவம் நானா லக்ஷ்மணன். கைக்கு ஏதாவது ஒன்றுக்குன்னு ஏடா கூடமாக பண்ணுவோம் கவலை எனக்கு இருக்கு. இதில் ஒரே ஒரு சிரமம், நான் அயோத்தியில் போய் சேர்ந்துட்டேன்னா கௌசல்யம் சுமித்திரியும் நான் பார்த்துட்டுருவேன், அயோத்திக்கு நான் போய் சேரணுமே அதான் கவலையாக இருக்குங்க. ஏண்டா அயோத்திக்கு திரும்பி போகிறதுக்கு உனக்கு வழி தெரியாதுன்னா, வழிகள்லாம் தெரியும், ஆனால் சீதாதேவியும் நானும் ரெண்டு பேருமே உங்களை விட்டு பிரிஞ்சு எத்தனை நாளை உயிர் வாழ்வோம் தெரியுமா, ஜலத்திலேருந்து நிலத்தில் தூக்கி போட்ட மீனை போல ஒரு முகூர்த்தத்துக்கு மேலே நாங்கள் வாழ மாட்டோம். நச்ச சீதா துவயாகி நா நச்சாகமபி ராகவாஹ முகூர்த்தமபி ஜீவாவஹா ஜலாது மத்ஸ்யோத்ருதௌஹு. ஒரு முகூர்த்தத்துக்கு மேலே எங்களால் வாழ முடியாது, அயோத்தி போகிற மட்டும் இந்த சரீரத்தில் உயிர் தக்கி இருக்காதுன்னா லக்ஷ்மண சுவாமி, அப்போ தான் நீ அவதிக்கு தான் போவான்னா என்னோட கூட இருந்துருக்கிட்ட. இது ஒரு இன்டைரக்ட் டெஸ்ட் தான், ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கைத்து விட்டுள்ளான்னு பார்த்தா கடந்து விட்டுவான் அயோத்திக்குன்னு பார்ப்பாள். அப்படி பார்க்கிற போது நீ ஏமாந்து போயிடப்படாது, கவனக்குறவா சரி ராமன் சொல்கிறாரேன்னு அயோத்தி கடந்து வந்துடாதே. ராமே பிரமாதம் மா கார்ஷீகி புத்திர பிராதரி கச்சதீகி ராமம் தசரதம் வித்தி மாஹம் வித்தி ஜனகாத்மஜாம் அயோத்தியாம் அட்டபீம் வித்தி கச்சதா தயதா சுகம் ஹுகு வசனீவா சமுத்தோவா கதிரேஷ தவானகா ஏஷ லோகே சதாம் தர்மா யஜேஷ்ட வசகோ பவேதி. சுகமோ துக்கமோ லாபமோ நஷ்டமோ அண்ணாவுக்கு பின்பற்றி அண்ணாவை பின்தொடர்ந்து இருக்கிறது தான் தம்பிகளுக்கு தர்மம், இதுதான் சனாதனமான தர்மம். காட்டில் போகக்கூடிய சமயத்தில் எனக்கு அப்பா பக்கத்துல இருந்தியே அம்மா பக்கத்துல இருந்தியே நினைக்காதே, இனிமேல் ராமன் தான் உனக்கு பிதா, சீதாதேவி தான் உனக்கு தாயார், சீதையும் ராமனும் இருக்கக்கூடிய காடு தான் உனக்கு அயோத்தி. ராமம் தசரதம் வித்தி மாஹம் வித்தி ஜனகாத்மஜாம் அயோத்தியாம் அடவீம் வித்தி கச்சதா தகதா சுகம். அதுவா ராமன் யாரு நினைச்ச, தசைங்கிற தாதுவுக்கு கடிக்கிறதுன்னு அர்த்தம், சர்ப்பங்களையெல்லாம் கடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட சாட்சாத் கருடாழ்வார்னு அர்த்தம். அந்த கருடனையே ரதமாக கொண்டிருக்கக்கூடிய நாராயணன் தாண்டா ராமன். ராமம் தசரதம் வித்தி மா என்றால் மகாலட்சுமின்னு அர்த்தம், மகாலட்சுமி தான் சீதையா வந்திருக்காள். இவா ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இடம்தான் தேவர்களுடைய வாசஸ்தானமா இருக்கக்கூடிய அயோத்தி. அயோத்தியா மடமீம் வித்தி கச்சதா தகதா சுகௌஹு. ராமனும் சீதையும் இருக்கக்கூடிய காடு அயோத்தியா நினைச்சுக்கோன்னு ஒரு அர்த்தம், ராமனும் சீதையும் இல்லாத அயோத்திய காடா நினைச்சுக்கோன்னு ஒரு அர்த்தம். அயோத்தியா மடவீம் வித்தி கச்சதா தகதா சுகௌஹு. இந்த உபாதிகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய சோபாதிகா பிதாவா இருக்கக்கூடிய தசரதரை விட்டுட்டு நிருபாதிக பிதாவா இருக்கக்கூடிய ராமனை நீ பிடிச்சுக்கணும், சோபாதிக மாதாவா இருக்கக்கூடிய என்னை விட்டுட்டு நிருபாதிக மாதாவா இருக்கக்கூடிய சீதையை நீ பிடிச்சுக்கணும், சோபாதிக ஸ்தானமா இருக்கக்கூடிய அயோத்தியை விட்டுட்டு உபாதிகளுக்கு அப்பாற்பட்ட ஸ்தானமா இருக்கக்கூடிய காடை கெட்டியா பிடிச்சுக்கணும். ராமம் தசரதம் வித்தி மாஹம் வித்தி ஜனகாத்மஜாம். ராமருக்கும் தசரதருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பாரு, எனக்கும் சீதைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பாரு, அயோத்திக்கும் காட்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பாரு. எது உனக்கு சுகம்னு தோணுறதோ அந்த மார்க்கத்தில் நீ போகணும். ராமம் தசரதம் வித்தி மாஹம் வித்தி ஜனகாத்மஜாம் அயோத்தியாம் அடவீம் வித்தி கச்சதா தயதா சுகங்கு. அதுவா நீ தசரதர ராமனா நினைச்சுக்கோ, அப்படி ஒரு அர்த்தம். தசரதரை கட்டி போட்டுடுறேன் வெட்டி போட்டுடுறேன் ராமனுக்கு பட்டாபிஷம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்க, தசரதர ராமனா நினைச்சா
இந்த மாதிரி ஒரு குரூரமான ஒரு வாக்கியம் உன் வாக்கில் வருமா? அதே மாதிரி என்ன சீதையாட்டமாக நினைச்சுக்கோ, தசரதற்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வந்து கொடுத்துனா என் நிலை என்ன ஆகும்னு நினச்சி பார்த்தீங்க. சீதைக்கு இந்த மாதிரி ஒரு நிலையை ஒன்றால் நினச்சி பார்க்க முடியுமா? இந்த அயோத்தியை துச்சமாக நினைச்சுடாதே. என்ன இருந்தாலும் பகவான் அவதாரம் பண்ண புண்ணியக்ஷேத்திரம் இது. அதனால் சுவாமியும் சீதையும் வாழக்கூடிய காடுக்கு என்ன கௌரவமோ அந்த கௌரவம் இந்த அயோத்திக்கு நீ கொடுக்கணும். ராமம் தசரதம் வித்தி மாஹம் வித்தி ஜனகாத்மஜாம். அது மாத்திரமில்லை, கைகேயுடைய பத்னியுடைய வார்த்தையை கேட்டுண்டு தசரதர் இப்போ எப்படி பிள்ளைய காட்டுக்கு அனுப்புகிறாரோ அந்த மாதிரி பத்னியுடைய வார்த்தையை கேட்டுண்டு மாரிஜன் பின்னாடி போகிறார் ராமன். இப்போ நீ போன்னு ஒன்று நான் எப்படி அனுப்புகிறேனோ காட்டுக்கு, அந்த மாதிரி அந்த காட்டிலேருந்து வேற ஒரு இடத்துக்கு சீதை அனுப்பும்படியாக இருக்கும். இந்த அயோத்தியை விட்டு கிளம்பி நீ காட்டுக்கு போகிற மாதிரி அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியாது இருக்கும். அதனால உஷாராக இருக்கணும் நீ. ராமம் தசரதம் வித்தி. ராமனை காட்டுக்கு அனுப்பினப்பறம் தசரதர் எப்படி ரொம்ப தவிச்சு போயிடுவரோ அந்த மாதிரி சீதையை விட்டு பிரிஞ்சு மான் பின்னாடி போன பிறகு சுவாமி ரொம்ப தவிச்சு போயிட போகிற. ஒன்று போன்னு அனுப்பிச்சப்பறம் நான் எப்படி வருத்தப்படுவேனோ அந்த மாதிரி சீதை ஒன்று அனுப்பிச்சப்பறம் சீதையும் வருத்தப்படுவள். இந்த அயோத்தியில் இருக்கக்கூடிய அத்தனை ஜனங்களும் மிருகங்களும் பட்சிகளும் எப்படி வருத்தப்படுறதோ அந்த மாதிரி காட்டில் இருக்கக்கூடிய பிராணிகள்லாம் வருத்தப்பட போகிறது. அதனால நீ ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ராமம் தசரதம் வித்தி மாஹம் வித்தி ஜனகாத்மஜாம் அயோத்தியாம் அடவீம் வித்தி கச்சதாத்ரயதா சுகம் சுமித்ரா கச்ச கச்சேதி புனருவாச்சதம். அவ அனுமதி மாத்திரம் கொடுக்கல, அவ தள்ளி விடுற மாதிரி போ போ இனிமேல் இங்கே ஒரு க்ஷணகாலம் கூட இங்கே இருக்கக்கூடாதுன்னு தூண்டி விட்டானாம் லக்ஷ்மணன். இந்த ஒன்றரை ஸ்லோகத்தை அப்படியே பேரஃப்ரேஸ் பண்ணுற மாதிரி கம்பனுடைய பாட்டு. ஆகாததென்றால் உனக்கு அவ்வனம் இவ் அயோத்தீஹி மா காதல் இராமன் மன்னவனு வையமீந்தும் போக உயிர்த்தயர் நம் பூங்குழல் சீதை என்றேகே ஏக இனி இவ்வையின் நிற்றதும் ஏதல் என்றாகள். இனிமே ஒரு க்ஷணகாலம் கூட ராமன் காட்டுக்கிழமதான் தீர்மானம் ஆயிடுச்சு. இனிமே ஒரு க்ஷணகாலம் கூட இங்கே தயங்கி நின்னா அது தோஷமாக போய்டும், நிற்காதே கிளம்பு. அது மாத்திரம் இல்லை, வால்மீகி சொன்னதை அப்படியே பேரஃப்ரென்ஸ் பண்ணது மாத்திரம் இல்லாமல் இதுக்கு மேலே அடுத்தாப்பில் ஒரு பாட்டி சொல்கிற வால்மீகி சொல்லாத ஒரு பாவத்தை சுமித்ரா தேவி கம்பராமாயணத்தில் லக்ஷ்மணனை பார்த்து சொல்கிறாள். பின்னும் பகர்வாள் மகனே இவன் பின் செல் தம்பி என்னும் படியன்று அடியாரி நில் ஏவை செய்து மன்னும் நகர்க்கே இவன் வந்திடுவாக அதன்றேல் முன்னம் முடியன்றனை வார் விழி சோர நின்ற. நீ காட்டுக்கு போ, ராமனோடு கூட போ. எப்படி போகணும் தெரியுமா? தம்பி அண்ணா பின்னாடி போகிற மாதிரி போகப்படாது. அடியார்கள் தன் யஜமானனுக்கு கைங்கரியம் பண்ணுற மாதிரி, பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுற மாதிரி அடியாரினில் ஏவல் செய்தி மண்ணும் நகர்க்கே இவன் வந்திடுவா. திரும்பி ராமன் திரும்பி அயோத்திக்கு வந்தார்னா நீ வா. ஒரு கால ராமனுக்கு ஏதோ ஆபத்து வந்து கொடுத்துனா நான் என்ன பண்ணுவேனம்மா, அண்ணாவை காப்பாற்ற முடியல, மந்திய மாத்திரம் அழைச்சிட்டு வந்திருக்கேது, வெறுமனை ராமன் இல்லாமல் திரும்பி இந்த ஊருக்கு வராதே. ராமனுக்கு முன்னாடி நீ உன் உயிரை தியாகம் பண்ணணும். ராமன் இல்லாத உலகத்தை நீ பார்க்கப்படாது. ராமனுக்கு ஒரு ஆபத்து வந்தா நீ தான் முதல்ல எதிர்த்து அந்த ஆபத்தை எதிர்த்து யுத்தம் பண்ணும். மன்னும் நகர்க்கே இவன் வந்திருவா அதன்றேல் முன்னம் முடி என்ற கண்ணுங்க நீருமா இப்படி விடை கொடுத்தாளாம் லட்சுமண சுவாமிக்கு. சுமித்ர ராமாயணத்துல ஒரு சில ஸ்திரீகளுக்கு மாத்திரம் பகவானுடைய பரதத்துவம் தெரிஞ்சிருக்கு. அதுல சுமித்ர ஒண்ணு, மந்தோதரி ஒண்ணு, தார ஒண்ணு, சபரி ஒண்ணு, இவாளுக்கெல்லாம் பகவான் சர்வேஸ்வரன் தான், ராமனா வந்திருக்கான்னு தெரியும். அதனாலதான் காட்டு கிளம்பக்கூடிய குழந்தைங்க ஒரு க்ஷணகாலம் யோஜனை இல்லாமல் எத்தனை சிரமங்கள் இருக்கும். காட்டுல தனியா போறாள், அங்க 14 வருஷம் இருக்கணும், திரும்பி வருவனா வரமாட்டானா தெரியாது. ஒரு க்ஷணகாலம் யோஜனை பண்ணாவல் அப்படியே பூர்ணமான மனசோட ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினாலே இந்த அம்மா சுமித்ர. இந்த சுமித்ரைக்கு எவ்வளவு நமஸ்காரம் பண்ணா என்ன, பரதத்துவத்தை தெரிஞ்சுட்டு பிள்ளைய பகவானுக்காக அர்ப்பணம் பண்ணா உத்தமினாவே இப்படி சுமித்ரா தேவி மங்களாசாசனம் பண்ணி அனுப்புறாள். சுமந்திரருக்கு உத்தரவு போட்டிருக்காள் தசரதர். ராமனையும் லக்ஷ்மணனையும் சீதையையும்
ஒரு தேர்ல உட்காந்து வச்சு ஊர் எல்லா பரியந்தும் கொண்டு போய் விடணும்னு உத்தரவு போட்டிருக்காள். அங்கேருந்து தேர் எடுத்துன்னு வந்தாள் ஊர் எல்லையில கொண்டு விடுறதுக்காக. தேர்ல சுவாமியும் லட்சுமணனும் சீதையும் ஏறுறாள். அவளுடைய ஆயுதங்கள்லாம் இருக்கு, மரபுரி தரிச்சிருக்காள், ஜடை இனிமேதான் தரிக்க போறாள். சிங்கபேரபுரத்துல குகனுடைய இடத்துல போய் தான் இந்த ஜடை தரிக்க போறாள். அப்ப ஜனங்கள் எல்லாம் ராஜவீதி முழுக்க ஒரேடிய கதறித்தான் அயோத்தி முழுக்க அழருது. சம்யச்சவாஜினாம் ரஷ்மீஹி சூதயாகி சனீஷனீஹி முகம் திரக்ஷாமராமஸ்ய துர்தர்ஷம் நோ பவிஷ்யதி. நீ கொஞ்சம் கடிவாளத்தை பிடிச்சு இழுத்து குதிரைகளை நிறுத்தப்படாதா சுமந்திரா? ராமனுடைய முகத்தை மறுபடியும் ஒரு முறை ஒரு நிமிஷம் பார்க்குறோமே, இப்ப விட்டுட்டா இனிமே மறுபடியும் நாங்க எப்ப பார்ப்போமோ தெரியாது. துர்தர்ஷம் நோ பவிஷ்யதி. சில பேர் மந்தரைய குறை சொன்னாளா, சில பேர் கைகேயை திட்டினாளா, சில பேர் தசரதரை குறை சொன்னாளா? இந்த 12 மணிக்கு மேல தானே போய் ராமனுக்கு பட்டாபிஷேகங்கிற செய்தியை கைகே இடத்துல சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? யாராவது ஒரு ஆள் மூலமா சொல்லி அனுப்பிச்சிருக்கப்படாதா? இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பமே வந்திருக்காதே, இப்படி ஒரு பெரிய துக்கம் நமக்கு வந்திருக்காதே. இத்தனை சிரமங்களுக்கு நடுவில் சில பேர் கௌசல்லையே ஒரு வாத்து குறையா சொன்னாலாம். அவள் பாவம் ஏற்கனவே புத்திரனை விட்டு பிரியுறோமே ஏங்கிட்டு இருக்காள், அவளை போய் குறை சொல்லலாமோ? நாள் என்ன சொன்னாள்? இந்த கௌசல்யுடைய ஹிருதயமானது இரத்தத்தால மாம்சத்தால எல்லாருக்கும் ஏற்பட்ட ஹிருதயமாட்டமா இல்லை, இரும்பாட்டமா ஏற்பட்ட ஹிருதயம். சாட்சாத் சர்வேஸ்வரனை போல கந்தர்வராஜனை போல தோணி இருக்கக்கூடிய ராமன் காட்டு கிளம்பி போறான், மறுபடி தெரிச்சுன்னு போறான். அது இந்த கௌசல்யுடைய ஹிருதயம் இன்னும் வெடிக்காம இருக்கே. அந்த ராமனுடைய மறுபடி தெரிச்ச அந்த கோலத்தை பார்த்து தசரதர் கதை இருக்கார், நான் ஜென்மாந்தரத்துல எத்தனை தாய் பசுக்களையும் கன்னுகுட்டிகளையும் பிரிச்சு வச்சுட்டேனோ தெரியல. மன்யே கருமயா பூர்வம் விவத்சாஹா பகவக்ருதாஹ பிராணினோ ஹிம்சிதாவாபிகி தஸ்மாதிதம் உபஸ்திதோ. பிராணிகளை எல்லாம் ஹிம்சம் பண்ணிருப்பேன், அதனால்தானே இப்படி ஒரு கஷ்டம் வந்துட்டு நான் வஸ்திரங்கள் பட்டு வஸ்திரங்கள் எல்லாம் விட்டுட்டு மறுபடி தரிச்ச கோலத்தில் ராமனை பார்க்க முடியா வந்துட்டே இப்படியெல்லாம் கதறி இருக்கார் தசரதர். இந்த கோலத்தில் ராமனை பார்த்து கௌசல்யுடைய ஹிருதயம் இன்னும் வெடிக்காம இருக்கே, அது இரும்பால செய்யப்பட்ட ஹிருதயம். ஆயசம் ஹிருதயம் நம் ராமமாது ரசம்சயம் யத் தேவராஜ பிரதிமே வனம் யாதின வித்யதேகே. சுவாமி தேர்ல போறாள், பின்னாடி கால்நடையா வயசான காலத்துல நடக்க முடியாமல் நடந்து வராளாம் தசரதரும் கௌசல்யும். அதாவது பதாத்தினூச்ச யானார்கள் சுவாமி சீக்கிரமா தேர விட்டுன்னு போங்கிறார். தசரத அங்கேருந்து குரல் கொடுத்தாளாம், திஷ்டேதி ராஜா சுக்ரோஷே யாகியாகி திராகவக. தேரை நிறுத்து நாள் தசரதர். உடனே ராமர் திரும்பி பார்த்தாள் சுமந்திரர், போங்க போங்கன்னு 2 முறை சொல்ல, அவர் 1 முறை திஷ்டேத்தின்னு சொன்னார். யாகியாகி திராகவக சுமந்திரஸ்ய பபூவாத்மா சக்கரயோதி வச்சாந்தரா. சுமந்திரருக்கு அப்படி 2 சக்கரங்களுக்கு நடுவில் மாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜீவனை போல அப்படி தவிக்கிறார். சக்கரயோதி வச்சாந்தரா, நீங்கள் மாட்ட சொல்றேளே போக சொல்றேளே, திரும்பி நான் ஊருக்கு வந்தாகணுமே தேரோட, நான் நிக்க சொன்னேனே நீ மாட்டில் தேரை செலுத்தின்னு போயிட்டியேன்னு ராஜா கேட்டா நாங்கள் என்ன பதில் சொல்லுவேன்னு கேட்டார். நாஸ்ரௌஷமிதி ராஜானம் உபாலப்தோபி வக்ஷ்யசி சிரம் துக்கஸ்ய பாபிஷ்டம் இதி ராமஸ்தமப்ரவீத். கேட்கலேன்னு சொல்லிவிடுங்களே, சொல்லிக் கொடுக்குறார் சுவாமி. இது 2 விதமாக அர்த்தம் பண்ணோம். கேட்கலேன்னா காது கேட்கலை அப்படின்னு ஒரு அர்த்தம், ரொம்ப சாமான்யமான அர்த்தம். இப்படி சொன்னால் பொய் இல்லையா? பொய் சொல்லும்படியா சுவாமி சொல்லிக் கொடுக்குறாரேண்ணா? இது பொய் இல்லை அப்படின்னு நிரூபணம் பண்ணுறதுக்காக தான் பின்னாடி இந்திரஜித்த வதம் பண்ணதுக்கு முன்னாடி லக்ஷ்மண சுவாமி தர்மாத்மா சத்தியசந்தஸ்ச ராமோ தாசரத்யதி பௌருஷேச்ச அப்ரதித்வந்த்வா ஷரேணம் ஜெகிராவிடம்னு பின்னாடி சத்தியம் பண்ண போறாள். அந்த பாணம் போய் இந்திரஜித்த வதம் பண்ணுறதுனாலே சத்தியசந்தன்கிற விஷயம் அதில் கொஞ்சம் கூட சந்தேகத்துக்கு இடம் கிடையாதுங்கிறது நிரூபணமாக போகிறது. ஏன் இப்படி சொன்னார்? நான் சிரம் துக்கஸ்ய பாபிஷ்டம் இதி ராமஸ்தமப்ரவீத்து. இந்த அரை ஸ்லோகத்துக்கு அர்த்தம் பார்க்கறதுக்கு முன்னாடி நாசௌஷம் இது ராஜானங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தத்தை பார்க்கணும். தேஜூர் சாஸ்திரவால் இப்படி அர்த்தம் பண்ணிருக்க,
கேட்கறேன்னு அர்த்தம். நாசோஷம்னா கேட்கறேன்னு அர்த்தம். கேட்கறேன்னா காதில் விழதேன்னு ஒரு அர்த்தம். அதான் முதல்ல பார்த்தோம், காதில் விழுந்தது, நான் கேட்கல, ஐ ஹவ் டெலிபரேட்லி ஃப்ளவுட்டட் யுவர் ஆர்டர்ஸ் அப்படின்னு அர்த்தம். எப்படி இருந்தாலும் ஒன்று பொய் சொல்ல பாபம் வரும், இல்லை எஜமான சொன்ன உத்தரவை செயல்படுத்துகிற இன்சபார்டினேஷன், எய்தர் யூ ஆர் கில்ட்டி ஆஃப் ஃபால்ஸ்வுட் ஆர் இன்சபார்டினேஷன், எப்படியும் ஒரு தோஷம் வரதானே வரும். இந்த மாதிரி சொல்லலாமோ, சுவாமி சொல்லி கொடுக்கலாமா அப்படின்னா, சிரம் துக்கஸ்ய பாபிஷ்டம் இதி ராமஸ்தமப்ரவீத். ஒரு துக்கத்தை அனுபவிச்சே தீரணும்னா அதை எவ்வளவு சீக்கிரமாக அனுபவித்து முடிக்கணுமோ அவ்வளவு நல்லது. அதை போஸ்ட்போன் பண்ணதுனால துக்கம் சுகமாக மாறப்போறதில்லை. 14 வருஷம் வனவாசம்தான், சுவாமி இன்னைக்கு கிளம்புறாரோ அன்னிலேந்து கணக்கு. இன்னைக்கு வேண்டாம், நாம காட்டுக்கு போக வேண்டாம், நாளைக்கு ஒரு நாள் தங்கிட்டு போகலாமே அப்படின்னு சொன்னாக்க, ஒரு நாள் டிலே ஆகிறது திரும்பி வரத்துக்கு, இது வந்து இட் இஸ் நாட் கோயிங் டு சால்வ் தி ப்ராப்ளம் அட் ஆல். இந்த ராஜாஜி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு சில வார்த்தைகளில் சமரைஸ் பண்ண, இன்னெவிட்டபிள் சாரோஸ் டூ நாட் பிகம் ஜாய்ஸ் பை போஸ்ட்போன்மெண்ட். இது ஒரு பெரிய ஒரு ஹோம் ட்ரூத் எல்லாருக்கும், மனுஷனாக பிறந்தவன் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹோம் ட்ரூத். சின்ன குழந்தையிலேருந்து வயசான தாத்தா பாட்டி பரியந்தும் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹோம் ட்ரூத். ஒரு காரியம் செஞ்சே ஆகணும்னாக்க அதை உடனே செஞ்சு விடணும். அதை போஸ்ட்போன் பண்ணதுனால அது ஒன்றும் துக்கமாக இருக்கக்கூடிய காரியமோ சிரமமாக இருக்கக்கூடிய காரியமோ சுலபமாக மாறப்போறதில்லை. ஒரு பரீட்சைக்கு படிக்கக்கூடிய பையன் கஷ்டமான ஒரு பாடம் இருக்குது, அதை சீக்கிரமாக படிக்க ஆரம்பித்தான்னா அந்த அளவுக்கு அவனுக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் கிடைக்கும் அதை ரிவைஸ் பண்ணுறதுக்கு. வாண்டா இன்னைக்கு வாண்டா நாளைக்கு, இன்னைக்கு வாண்டா நாளைக்கு, நாளைக்கு வாண்டா நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணிட்டே போனால் அந்த கஷ்டமாக இருக்கக்கூடிய பாடம் சுலபமாக போயிடுமா? போகாது. அந்த கஷ்டம் அப்படியே இருக்கும், அதை படிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய டைம் தான் குறைஞ்சிட்டே போகும் போஸ்ட்போன் பண்ணுறதுனால. அதனால ஒரு பக்கத்தில் இந்த படிக்கணுமே படிக்கணுமே நாளைக்கு படிக்கணுமேனு இந்த டென்ஷன் வில் பி தேர் இன் த பேக் ஆஃப் யுவர் மைண்ட். வாஸ்தவமாக எடுத்து படிக்கிற போது கஷ்டமாக இருக்குது, புரிய மாட்டேங்கிறதே பாடம்னு அந்த சிரமமும் இருக்குது. இப்போவே பண்ணிவிட்டால் நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணுறோமே, நாளைக்கு படித்தாகணுமேங்கிற டென்ஷன் கிடையாது, இன்றைக்கி பண்ணுறோமோனோ. அதனால காரியங்கள் சிரமமாக இருக்கக்கூடிய காரியத்தை உடனே செஞ்சு அதை போய் போஸ்ட்போன் பண்ணதுனால அந்த துக்கம் சுகமாக மாறாது. இதை பெரிய ஒரு விஷயத்தை இங்கே சொல்கிறேன். எது சத்தியம் அப்படிங்கிறத பற்றி பாரதத்தில் விசாரங்கள்லாம் நல்லா இருக்குது. எது சத்தியம் அப்படின்னாக்க அது சத்தியமாக மாத்திரம் இருந்தால் போகாது, அது பிரியமாகவும் இருக்கும் பூதகிதமாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டால் கீதையாக சொல்கிற போது வாங்மயமான தபஸுக்கு லட்சணம் சொல்கிற போது சத்தியம் பிரியஹிதம் செய்யுது. எல்லாத்துக்கும் பிரியமாக இருக்கணும், ஹிதமாக இருக்கணும், சத்தியம் பூதகிதம் பிரியம் இப்படிகள்லாம் வேறு ஒரு இடத்துல சொல்லியிருக்காள். அதனால் துக்கத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடியது அது தர்மமாக என்னமா இருக்க முடியும்? இன்னொரு நாளோ ரெண்டு நாளோ இங்கே நின்னால் என்னாகும்? நெசர்தர் ஓட முடியாமல் ஓடி வந்து எங்கேயாவது தேர் மேலே வந்து விழுந்து கீழே விழுந்து வயசான காலத்தில் கை காலம் முடிச்சுண்டு டாக்டர்ஸ் யாரோ வந்து வைத்தியம் பண்ணி அவருக்கு கையில் கட்டு காலை கட்டு போட்டால் இந்த கட்டு போட்டிருக்கக்கூடிய கோலத்தில் அப்பாவையும் அம்மாவையும் பார்த்துட்டு விட்டுட்டு போகிறது தேவடையா? இல்லை நன்னா இருக்கிறவங்க பார்த்து விட்டுட்டு போகிறது தேவடையா? அதனால துக்கத்தை நீடிக்கும்படியாக செய்யக்கூடிய ஒரு காரியம் சத்தியமாக இருந்தால் கூட அதை தர்மம்னு சொல்ல முடியலையே. அதனால நீ செலுத்தின்னு போகணுட்ட, இதெல்லாம் வியாக்கியானம் தான். சுவாமி ரொம்ப கிறிஸ்பா அற ஸ்லோகத்தில் சிரம் துக்கஸ்ய பாபிஷ்டம் இதி ராமஸ்தமப்ரவீத், துக்கத்தை எது நீடிக்கும்படியாக செய்கிறதோ அது பாபம் விட்ட. புறத்தியாருக்கு துக்கம் வந்து அந்த துக்கம் நீடிக்கும்படியாக செஞ்சால் அது பாபம். சிரம் துக்கஸ்ய பாபிஷ்டம் இதி ராமஸ்தமப்ரவீத். தேரை விட்டுட்டு போனாள், மந்திரிகள்லாம் ராஜாவை முள்ள சமாதானம் பண்ணி திருப்பி அழைச்சிட்டு போனாளாம். எமிச்சேத் புனராயாந்தம் நைஹீனம் தூரம் அனுப்ரஜேத்து. யாரு திரும்பி வரணும் நாம் நினைக்கிறோமோ அவளை வெகு தூரம் பின்னாடி தொடர்ந்து போகப்படாதுன்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு. இதை சொல்லி ராஜாவை முள்ள சமாதானம் பண்ணி அழைச்சிட்டு வந்த ஜனங்களெல்லாம் பின்னாடியே தொடர்ந்து போகிற பௌர ஜனங்களெல்லாம் பலவாறு புலம்பினாளாம். இங்கே எப்படி இருந்து அயோத்தி எப்படி இருந்தது அப்படின்னா, நச்சா ரிஷ்யன் நச்சா மோதன், கொஞ்சம் கூட யாருக்குமே முகத்தில் ஒரு கடை இல்லை. சந்தோஷங்கிற வார்த்தை அடியோட டிக்ஷனரியிலேருந்து கூட மறைஞ்சு போயிடுத்து. ராமன் எழுந்திருக்காளோனோ, அதனால எப்படி இருக்காள் அப்படின்னா, அகுர்வன் ந பிரஜா காரியம் சூரியஸ்தாந்தரதீயத புத்திரம் பிரதமஜம் லப்த்வா ஜனநீனாபியனந்ததா. அவ ஒரு காரியம் பண்ணிட்டே இருக்கக்கூடியவா, ப
பாதியில் அந்த வேலையை விட்டுட்டு ராமன் காட்டுக்கு போறான்னு தெரிஞ்ச உடனே அப்படியே பின்னாடி ஓடினாலாம். அகுர்வன் பிரஜா காரியம் சூரியச்ச அந்தரதீயத நாஹக்னிஹோத்ராண்யஹூயந்த நாபச்சந்திரகமேதினஹ அகுர்வன் பிரஜா காரியம் சூரியஸ்தாந்தரதீயத அக்னிஹோத்திரம் பண்றவாள்னா அந்த அக்னிஹோத்திரத்தை காலத்துல பண்ணிடணும்னு ரொம்ப குறியா இருப்பாள். அப்படி அக்னிஹோத்திரம் பண்ணக்கூடிய பெரியோர்கள் எல்லாம் அக்னிஹோத்திரத்தை பாதியில விட்டுட்டாளாம். அக்னிஹோத்ராண்யகூயந்த அதே மாதிரி ராத்திரி சமைக்கணுங்கிறதுக்காக வெங்கலப்பானையில உழநீர் தளிச்சுட்டு இருக்கு, அடுப்பை மூட்டி வச்சிருக்கா, அரிசியை கடைஞ்சி போட்டிருக்கா, ராமன் காட்டு கிளம்பி விட்டாள்னு காதில் வந்து விழுந்துதான். உடனே அடுப்பு அணைக்கிறதுக்காக நிற்கல, இந்த அன்னம் ஆகிறதுக்காக காத்து நிற்கல, இனிமே யாருக்கு சாப்பாடு வேணும்னு அப்படியே வந்துட்டாளாம். நாபச்சங்கிருகமே தினஹா அகுர்வன் ந பிரஜா காரியம் ஏதோ கடையில போய் ஒரு பொருள் வாங்கறதுக்காக ஒருத்தர் போயிருக்கார், பொருளை வாங்கி ரூபாய் கொடுத்துருக்கார், மீதி பணம் கொடுக்கணும் அவன் கடைக்காரன், மீதி பணத்தை வாங்கிக்கிறதுக்காக நிற்கலே, பொருளை பேக் பண்ணி எடுத்துக்கிறதுக்காக நிற்கலே, ராமன் காட்டு கிளம்பி விட்டாலும் தெரிஞ்ச உடனே அகுர்வன் ந பிரஜா காரியம் பாடசாலையில குழந்தைகள்லாம் ஒரு பாடசாலையில சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருக்காளாம். ராமன் காட்டுக்கு போயிட்டான்னு வாசல்ல இருந்து ஒரு பையன் ஓடி வந்தான், கத்தின்றே ஓடி வந்தான், அர்க்ய பிரதானம் பண்ணிருக்கிறவா ஜபம் பண்ணதுக்கா நிக்கல, ஜபம் பண்ணவா உபஸ்தானம் பண்ணதுக்கா நிக்கல, உபஸ்தானம் பண்ணவா காயன வாச்சா பண்ணதுக்கா நிக்கல, அப்படியே ஓடி வந்தாளாம். அகுர்வன் ந பிரஜா காரியம் சூரியஸ்தாந்தரதீயதா. இன்னொரு பாடசாலையில அங்க சந்தியாரம் முடிஞ்சு சமிதாதானம் சாயந்தர சமிதாதானம் பண்ணிட்டு இருக்கா குழந்தைகள்லாம். ராமன் காட்டு கிளம்பி விட்டாரு, யாரோ செய்தியை கொண்டு வந்த பதிமூணு ஆகுதி கொடுத்து முடிக்கல, உபஸ்தானம் பண்ணல, சிரஜமாகல, ரக்ஷை இட்டுக்கல, அப்படியே அக்னிய சமனமும் பண்ணல, ஓடி வந்துட்டாளாம். அகுர்வன் ந பிரஜா காரியம் சூரியஸ்தாந்தரதீயதா. இன்னொரு பாடசாலையில சமிதாதானம் ஆயிடுத்து, ஏதோ ராத்திரி ஒரு ஆவர்த்தி சொல்றதுக்காக உட்கார்ந்துட்டு இருக்க, பாதி பஞ்சாசத்துல பாதி திசனியில பாதி வாக்கியத்துல அப்படியே விட்டுட்டு அப்படியே ஓடி வந்தாளாம். அகுர்வன் ந பிரஜா காரியம் சூரியஸ்தாந்தரதீயதா. சூரியனும் அந்த சமயம் பார்த்து மலை இறங்கினாள் நாள், நம்ம குலத்துல வந்து பகவான் அவதாரம் பண்ணாளே, அந்த பிரபு காட்டுக்கு போகக்கூடிய குலத்தை நம்ம கண்ணால பார்க்க வேண்டாம் நினைச்சவர போல சூரியஸ்தாந்தரதீயதா. புத்திரம் பிரதமஜம் லப்த்வா ஜனநீனாப்யநந்தத. அங்க பெரிய யானைப்பாகன் யானைக்காக அன்னத்தை பெரிய ஒரு பந்தாட்டமா ஃபுட்பால் சைஸுக்கு பெரிய பந்தா உருட்டி அதுல கொஞ்சம் வெள்ளத்தை வச்சு கொடுக்கறான். கொடுத்தா தும்பிக்கையால அந்த அன்ன பிண்டத்தை அப்படியே தூக்கி எறியறதான், இவன் மூஞ்சிலேயே தூக்கி எறியறதான். ராமன் காட்டு கிளம்புற, வெள்ளம் வச்ச அன்னத்தை கொண்டு கொடுக்குறியே, கொஞ்சமாவது உனக்கு வியவஸ்தே இருக்கா, துக்கம்தான் என்னன்னு தெரியறதான்னு இந்த வாயில்லாத ஜீவர்கள்லாம் சொல்ற மாதிரி இருக்கான். வெசுஜன் கபலான் நாகாஹா. அதே மாதிரி கண்ணுக்குட்டி போய் ஊட்டி விட்டா பால் சுரக்க மாட்டேங்கிறதாம் பசுக்கள் எல்லாம். வெசுஜன் கபலான் நாகாஹா காவோவத்சன்னபாயன்னி. கல்யாணமாகி 10 வருஷங்கள் குழந்தைகள் இல்லாமல் காசியிலேருந்து ராமேஸ்வரம் பரியந்தம் சகல கஷேத்திரங்கள்லையும் பிராயஷ்டித்த கர்மாக்கடைகள் எல்லாம் பண்ணி ஏதோ அத்திபூத்தாமல் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அன்னைக்கு 11வது நாள் குழந்தைக்கு நாமகரணம் ஆகி இந்த குழந்தைய எடுத்து மடியில வச்சு கொஞ்ச வேண்டிய தாயா ராமன் காட்டுக்கு போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே குழந்தை பிறந்த சந்தோஷம் எல்லாத்தையும் இழந்து இந்த குழந்தை கை குழந்தை ஒன்று வந்துவிட்டே இல்லைன்னா நாம ராமன் பின்னாடி பேர்க்கலாமே நினைச்சு அப்படி வருத்தப்பட்டாலாம். புத்திரம் பிரதமஜம் லப்த்வா. இது ஒன்றும் 7 குழந்தைகள் பிறந்த அப்புறம் 9வது குழந்தை இல்லை, முதல் குழந்தை தனச்சன் குழந்தை. புத்திரம் பிரதமஜம் லப்த்வா ஜனநீனாப்யநந்ததா நவாதி பவன சீதா நசசீ சௌமிய தர்ஷனா நசூரியஸ்தபதே லோகம் சர்வம் பர்யாகுலம் ஜகது. காத்து அனல் காத்தா விஷம்தான், மென்மையா வீச மாட்டேங்கிறது. வசந்த ரித்து சுவாமி காட்டு கிளம்புற பொழுது மென்மையா தான் வீசியிருக்கணும், ஆனா வீசலையா. நவாதி பவன சீதா சந்திரனை பார்த்துட்டே இருக்கலாம், அது குளுமையா இருக்கும் எப்போதுமே, தகட்டாத ஒரு இன்பம் சந்திரனை பார்த்துட்டே இருக்கிறது. ஆனா சந்திரனை பார்த்தா சௌமியமான ஒரு காட்சியா தெரியலையாம், சந்திரனை பார்க்கணும்னே தோணலையாம். சூரியன்
உஷ்ணத்தால உலகத்தை முழுக்க எரிக்க வேண்டிய சூரியன் உஷ்ணம் குறைச்சலா ந சூரியஸ்தபதே லோகம், எல்லாம் தாறுமாறுமா இருக்கு, சர்வம் பர்யாகுலம் ஜெகத்து. இந்த மூலத்தை ராமனை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சமயத்துல சந்திரன் கூட எரிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாரோ, நசிசி சௌமிய தர்சனா, சௌமியமான காட்சியா இல்லை சந்திரன் சொன்னாரோனோ. இது அப்படியே ஊத்துக்காடு மகாகவி கிருஷ்ணனை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய நிலையில தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே இப்படி பாடினார்னா அதுக்கு மூலம் இங்க இருக்கு. நசசி சௌமிய தர்சனஹா ந சூரியஸ்தபதே லோகம் சர்வம் பர்யாகுலம் ஜெகத்து. மண் செய்த பாபம் உடதென்பார் மாமலர் மேல் பெண் செய்த பாபம் அதனினும் பெரிது என்பார் புண் செய்த நெஞ்சை விதி என்பார் பூதலத்தோர் கண் செய்த பாபம் கடலில் பெரிது என்பக. இந்த பூமாதேவி பண்ண பாபம் ஒன்று பெருசா இருக்கு. ராமனை தனக்கு நாயகனாக ராஜாவா அடைய முடியாமல் காட்டுக்கு அனுப்ப முடியாத ஒரு அவஸ்தை அவளுக்கு வந்துட்டு அப்படின்னு ஒரு சிலர் பேசுறாளாம். இன்னும் சில பேர் தாமரையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி பண்ணிருக்கக்கூடிய பாபம் கணவனை இந்த பட்டாபிஷேக கோலத்தை பார்க்க முடியாமல் காட்டில் அவளும் சேர்ந்து கூட போக முடியாது வந்துட்டு மாமலர் மேல் பெண் செய்த பாபம் அதனில் பெரிது என்பார் புண் செய்த நெஞ்சை விதி என்பார். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அயோத்தியா வாசிகள் அவ்வளவு பேருக்கு மனசு புண்பட்டு பேருக்கு அந்த புண்பட்ட நெஞ்சு விதி இந்த முன் நெஞ்சு புண்படுறதுக்கு விதிதானே காரணம்னு பேசுகிறானாம். இன்னும் சில பேர் பூமாதேவியுடைய பாப்பம் மகாலட்சுமியுடைய பாப்பம் இதெல்லாம் சொல்லாதுங்கோ, இப்போ எல்லாத்தையும் விட பெரிய பாப்பம் யார் பண்ணிருக்கா தெரியுமா, பூதலத்தோர் கண் செய்த பாபம் கடலில் பெரிதென்பார். இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவர்களுடைய கண்ணும் பண்ண பாப்பம் தான் பெரிய பாப்பமா இருக்கு. அதனால்தான் இந்த மாதிரி ஒரு கோலத்தில் ராமனும் சீதையும் லக்ஷ்மணும் காட்டுக்கு கிளம்பக்கூடிய கோலத்தை நம்ம கண்ணால பார்க்கும்படியா இருக்கே. இத சம்பூர் ராமாயணத்துல காளிதாசன் ஒரு ஸ்லோகம் சொன்னார், சீதாபுரா ககனச்சாரி பிரப்ய திருஷ்டா மகாபூதியம் சகலமானவநேத்திர பாத்திரம் இத்தியாகதையம் விததே விதாதா பாஷ்போதயனி ஷரீரபாஜா. இந்த சீத ராஜஸ்திரியோனும் சூரியன் பஷ்யந்து ராஜதாராகனு நீதி சூரியனு கூட பார்க்க மாட்டாள், எப்போதும் அவ ரொம்ப ரக்ஷையான இருப்பாள், யாருடைய கண்ணுக்கும் தென்படாமல் அந்தரஞ்சன மாட்டமா ராஜவம்சத்துல பிறந்து ராஜவம்சத்துல வாழ்க்கப்பட்ட இந்த சீதை இப்ப காட்டுக்கு போற போது எல்லாருடைய கண் பார்வைக்கும் பாத்திரமாக வேண்டாம்னு நினைச்சோ என்னமோ பகவான் என்ன பண்ணிவிட்டார், விதாதானா பிரம்மான் அர்த்தம் நேரடியான அர்த்தம், எல்லாருடைய கண்ணிலையும் கண்ணீர் மல்கி நிற்கிறதா, கண்ணீர் மல்கி நிற்கிறதுனால பார்க்க முடியலையாம். சீதி இந்த குரத்தை பார்க்க வேண்டாங்கிறதுக்காக கண்ணை கண்ணீரால மறைக்கும்படியா செய்த பாஷ்போதகேன நயனானி ஷரீரபாஜகாம் மக்களை மறந்த நிர்மாதர்கள் தாயருகி திக்கறிந்திலர் தனையர் பூஷவிட்டு தாயரை புக்கிடம் அறிந்திலர் தனையர் பூஷலிட்டு உக்கினர் உயங்கினர் உருகி சோர்ந்தனர்கள் துக்கம் நிறைந்து அறிவு சூறையாடவே. தாயார்களுக்கெல்லாம் குழந்தையாருன்னு தெரியலையாம், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தாயார் எங்க போயிருக்கான்னு தெரியலையாம். சில பேர் ஒரே துக்கத்தோட மனசு தளர்ந்து போய் சோகத்துல அப்படியே தளர்ந்திருக்க துக்கம் வந்து அறிவு அப்படியே சூறையாடி எடுத்துக்கிட்ட. இப்படி எல்லாரும் பின்னாடி தொடர்ந்து போறாள், மந்திரிகள் தான் தசரத சமாதானம் சொல்லிக்கு திருப்பி அழைச்சின்னு வந்துட்டாளோனோ, வலது பக்கத்துல கௌசல்யாதேவி இடது பக்கத்துல கைகேயி. இந்த கைகேயும் ஆளுக்கு ஒரு பக்கமா தசரதர வயசான காலத்துல கையை பிடிச்சு சப்போர்ட் பண்ணி அழைச்சின்னு வரதுக்காக வர தசரதருக்கு பொறுக்கல. கைகேயி மமாங்கானி ஸ்பிராஹக்ஷீஸ்துவம் துஷ்டச்சாரிணி நகித்வாம் திருஷ்டுமிச்சாமி நபாரியானவீகி. கைகேயன் சரீரத்தை வந்து தொடாதே, நீ நான் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படல,
நீ எனக்கு பத்னி இல்லை, பந்து இல்லை. ஏ சத்வாம் அனுவர்த்தந்தே நாகம் தேஷாம் நதே மம கேவலார்த்த பரம் ஹித்வாம் சக்ஷ தர்மாம் தியஜாம்யகம். இதெல்லாம் ரத்னமட்டமா ஸ்லோகங்கள். கைகேயி, உன்னை யார் பின்தொடர்ந்திருக்காளோ அவளும் எனக்கும் அவளுக்கும் எனக்கு சம்பந்தம் கிடையாது. நாகம் தேஷாம் நதேமமா, நீ வெறும் பணம் தான் முக்கியம், பதவிதான் முக்கியம், ராஜ்யந்தான் முக்கியம் நினைக்கிற, பணம்தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சு தர்மத்தை கைவிட்ட ஒன்னே இதுக்கு நான் கைவிட்டுட்டேன். கேவலார்த்த பரம் ஹித்வாம் சக்ர தர்மம் தியஜாம்யகம். இதுலேருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பக்தர்கள்லாம் மனசை வாங்கிக்கணும். பணம்தான் முக்கியம் நமக்கு அப்படின்னு சொல்லி தர்மத்தை விட்டுவிட்டா சாதுக்களோட சங்கம் நமக்கு கிடைக்காம போயிடும். சாது சங்கம் இல்லையானா பகவத் சங்கம், சாது சங்கமே கிடைக்கல, பகவத் சங்கம் என்னமா கிடைக்கும்? தசரதன் அவனை தியாகம் பண்ணிட்டேன் விட்ட கௌசல்யுடைய அந்த புறத்துக்கு அழைச்சின் போங்கோ அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவாட சொல்ல அவருக்கு என்ன எண்ணம், ராமதான் விட்டு பிரிஞ்சிருக்கும், கௌசல்யுடைய அந்த புறத்துல ராமனை 12 மாசம் கர்ப்பத்தில் சுமந்த உத்தமியுடைய அந்த புறத்துல போனாலாவது ஒரு ஆறுதல் கிடைக்குமோ நினைச்சுண்டு அங்கே போய் உட்கார சொல்ல உட்காரும்படியா உட்காச்சி வைக்கும்படியா சொன்ன. ஒரு பக்கத்துல கௌசல்யாதேவி, இன்னொரு பக்கத்துல சுமித்திர, நடுவில் தசரத உட்கார்ந்துருக்கார். யாருக்கா தூக்கம் வருமா? அன்னி ராத்திரி காலராத்திரி ஆட்டமாக இருக்கும். இட் இஸ் த டார்க் நைட் ஆஃப் த சோல் ஆஸ் தி ஃப்ரேஸ் கோஸ் இன் இங்கிலீஷ். ஒன்றும் புரியல, ஏ ஹெவி சைலன்ஸ் ஆங்ஸ் இன் தி ஏர். ராத்திரி அர்த்தராத்திரிக்கு மேலே முள்ள கௌசல்ய கூப்பிட்டாளாம் தசரதன். அத ராத்திரியாம் பிரபன்னாயாம் காலராத்திரியாம் இவாத்மனஹா அர்த்தராத்திரே தசரதா கௌசல்யாம் இதமப்ரவீத் ராமம் மே அனுகதா திருஷ்டிகி அத்யாபி ந நிவர்த்ததே நத்வா பஷ்யாமி கௌசல்யே சாது மாம் பாணினா ஸ்பிருஷா. கௌசல்யே, என் கண் பார்வை எழுந்துட்டேம்மா. ராமன் பின்னாடியே போயெடுத்து ராமனை பார்த்த கண்கள் இனிமேல் வேற ஒரு விஷயத்தை பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு பேரழகு பகவானுடைய அழகு, அவனை பார்த்துட்டு இனிமே வேற ஒரு விஷயத்த பார்க்க முடியுமா? மயக்கும்படியா உலகத்துல எல்லாருடைய மனசையும் கண்ணையும் கவரக்கூடிய அழகாச்சே அது. அப்பேற்பட்ட அழக அழகுக்குன்னு பேர் போயிருக்கக்கூடிய பிரபுவை பார்த்தப்புறம் அவனோ கடந்து போயிட்டான். இனிமே கண் பார்வையும் போயிடுத்து ராமம் மே அனுகதா திருஷ்டிகி. அதுவா இந்த ராமன் காட்டுக்கு போகக்கூடிய சமயத்தில் ஏன் கண்ணு போகணும்? எனக்கு ஒரு காரணம் தோணுதம்மா, பகவான் தன்னை பார்க்கறதுக்காக கண்ணை கொடுத்தான். நான் என்ன பண்ணிவிட்டேன், அந்த கண்ணை கொண்டு கைகேயே பார்த்துட்டு இருந்துட்டேனே இத்தனை நாளா. நீ கைகேயே பார்த்துட்டியே கண்ணை சரியா உபயோகப்படுத்தல, உனக்கு கண்ணை எந்த காரணத்துக்காக கொடுத்தேனோ அந்த காரணம் சரியா நிறைவேறலேன்னு சொல்லி அவனே அவன் கொடுத்த கண்ணை அவனே வாங்கி விட்டாம்மா. ராமம்மே அனுகத திருஷ்டிஹி, இல்லை கண்களே நினைச்சது போல் இருக்கு. இந்த சரீரத்தை நாங்கள் ஏன் வந்து நேத்திரமா அமைஞ்சோம்? ராமனை பார்க்கலாம்ங்கிற ஆசையில் தானே இந்த சரீரத்தை நாங்கள் வந்தோம். நீ ராமனை பார்த்த காலத்தை விட கைகேயியை பார்த்த காலம் அதிகமாக இருக்கே. அதனால எப்போ ராமனை இனிமேல் பார்க்கறதுக்கு 14 வருஷங்களாகவும் பார்க்க முடியாதுன்னு ஒரு நிலை வரும்பொழுது இனிமேல் நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம்னு அந்த கண்களே என் சரீரத்தை விட்டுட்டு கிளம்பி போயிடுத்து போல் இருக்கு. ராமம்மே அனுகதா திருஷ்டிகி. அதுவா பகவான் என்ன பண்ணிவிட்டான், ராமனை பார்த்தவனுக்கு மோட்சம் தானே திருஷ்டமாத்திரே புனகா ஒரு புருஷார்த்தாத்மகம் பிரம்ம தத்துவம். பகவானை பார்த்தவனுக்கு அப்புறம் மோட்சம் தானே, மோட்சத்தை அடைஞ்சவனுக்கு அப்புறம் லௌகிகமான விஷயத்தை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? ஈ மஸ்ட் பி பிளைண்ட் டு தி எக்ஸ்டர்னல் வேர்ல்டு ஸோ தட் ஈ கேன் பர்சீவ் த ட்ரூத் வித்தின். அப்படிதான் கட்டோபனிஷத் சொல்லித்து ஆவிர்த்த சக்ஷுகு அமிர்தத்துவம் இச்சன் அப்படின்னு கட்டோபனிஷத் வாக்கியம் இருக்கு. அந்த மாதிரி இனிமே உனக்கு உலகத்துல எந்த வஸ்துவும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ பகவானை பார்த்துட்டே அதனால உனக்கு சாம்சாரிகமா இருக்கக்கூடிய காட்சிகள் எதுவுமே வாண்டான்னு பகவான் கண்ணை பறிச்சுட்டான் போல் இருக்கு. ராமம்மே அனுகதா திருஷ்டிகி. அதுவா அகக்கண்ணை திறந்து விடுறதுக்காக புறக்கண்ணை வாங்கிவிட்டான் போல் இருக்கு. ராமம்மே அனுகதா திருஷ்டிகி. அதுவா பாரதத்துல பாருங்கோ, இங்க பகவானுடைய நீர் எப்படி இருக்கு இந்த மாதிரி புரிஞ்சிக்க முடியாது. ராமாயணத்துல 60,000 வருஷங்களாகி ஒரு கண்ணாடி மூக்கண்ணாடி கூட போட வேண்டிய அவசியம் இல்லாமல் பார்வை நன்னா இருந்த தசரதனுக்கு ஆல் ஆஃப் சடன் ஒரே கணத்துல பார்வை அடியோட வாங்கிவிட்டான். அங்க பாரதத்தை துராஷ்டன் திறந்தத்திலேருந்து கண் பார்வை இல்லாமல் இருக்கக்கூடியவன் பகவான் சரஸ்ல வந்து விஸ்வரூபம் எடுத்து காட்டுற போது ஏதோ ஒரு பெரிய ஒரு வைபவம் நடக்கிறதுன்னு தெரியுது. இன்ஸ்டிங்டிவிட்டி இன்டியூட்டிவிட்டி, நான் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் கிருஷ்ணா,
ஒரே ஒரு க்ஷணம் எனக்கு பார்வையை கொடு, அடுத்த க்ஷணம் நீயே அந்த பார்வை வாங்கின்றோ. உன்னை பார்த்த கண்ணால் நான் வேற யாரையும் என் குழந்தைகளை கூட பார்க்கணும்னு ஆசைப்படல. பகவன் மம நேத்ரம் அந்தர்தானம் ப்ரிணே புனஹா ஸ்வாமகம் திருஷ்டுமிச்சாமி நாஹகம் திருஷ்டுமிகோத்ஸகே. சுவாமி ஒரு பெரிய அற்புதத்தை பண்ணாளுங்க. தத்ராத்புதம் மகாராஜ திருதராஷ்டிரஸ்ய சக்ஷுஷி லப்தவான் வாசுதேவாச்ச விஸ்வரூபதிதிருக்ஷயா. ஒரே ஒரு க்ஷணம் அந்த பகவானுத்த விஸ்வரூபத்தை பார்க்கறதுக்காக திருதராஷ்டிரனுக்கு பார்வையை கொடுத்தான்னு பாரதத்தில் வியாச ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தார். அடுத்த க்ஷணம் பார்வை போயிடுச்சு. ஒருத்தருக்கு பார்வை இருக்கக்கூடியவருக்கு பரிச்சை, பார்வை இல்லாதவனுக்கு பார்வையை கொடுத்தாள் பாரதத்தில். யாருக்கு எப்படி அனுகிரகம் பண்ணு வந்து யாரு சொல்ல முடியும்? எப்படி இருந்தாலும் அனுகிரகம் தான். அவனுடைய லீலையை யாரும் புரிஞ்சிக்க முடியாது. இன்ஸ்க்ரூட்டபிளாக இருந்த வேஸ் ஆஃப் த லார்ட் நாம் இங்கிலீஷில் சொல்கிறோமோனோ, ஒரு சென்டென்ஸ் தேவையாக இருக்குது இங்கிலீஷில். சம்ஸ்கிருத்தில் ஒரே பதம் துர்போத லீலம் தம்துவாம் துர்போத லீலம் பவனபுரபத்தே தாபசாந்தி நிஷேவே அப்படின்னு பட்டத்திரி சொன்னார். துர்போத லீலம், அவனுடைய லீலை என்னன்னு யாருமே தெரிஞ்சிக்க முடியாது. ஆச்சரியமான லீலையாக இருக்குது. ஒருத்தனுக்கு பார்வையை கொடுத்து அனுகிரகம் பண்ணான் திருதராஷ்டிரனுக்கு, இங்கே நெசவனுக்கு பார்வையை பறிச்சு அனுகிரகம் பண்ணிவிட்டா. அது மாத்திரம் இல்லை, அந்த ரொம்ப நாள் பின்னாடி சிரவணகுமாரனுடைய தகப்பனார் கதை பின்னாடி வரப்போகிறது நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். இந்த சிரவணகுமாரனுடைய தகப்பனார் சாபம் கொடுக்கிற போது, நான் எப்படி புத்திரனை விட்டு பிரிஞ்சு புத்திரசோகத்தால் உயிரிழக்கிறேனோ அதே மாதிரி ஒரு கடைசி காலம் அந்திம காலம் உனக்கு வருந்து, கல்யாணமாகாத ராஜகுமாரனாக இருக்கக்கூடிய தசரதனுக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷங்கள் பின்னாடி ஒரு சாபம் கொடுத்தாரே, அந்த சாபம் இந்த விதத்திலையும் பதிச்சு எடுத்துபவர்களுக்கு. என்னை போல புத்திரசோகம் மாத்திரம் இல்லை, அவ அப்பா அம்மா ரெண்டு பேரும் கண் பார்வை இல்லாதவர்கள், என்னை போல கண் பார்வையும் இழக்க போறே கடைசி காலத்துல அப்படின்னு அவர் சொல்லறியே தவிர டைரக்டா சொல்லாமல் இருந்தா கூட அதுவும் பதிச்சு எடுத்துபவர்களுக்கு. ராமம்மே அனுகத திருஷ்டிகி, கண் இருந்தால்தான் எழுத்தாப்புல முன்னாடி என்ன இருக்கு வஸ்துன்னு பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஜீவனுக்கு வாழ்க்கை என்ற பாதையில முன்னேறி போகணும்னு நினைக்கக்கூடிய ஜீவனுக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடியவன் பகவான் தான். நமக்கு உலகத்துல சாதாரண உலகத்தை வழிகாட்டக்கூடியது கண், அதனாலதான் அதுக்கு நயனம்னு பேர். நீ நய டு லீடுங்கிற தாத்துலேருந்து நயனம், எது வழிகாட்டி அழிச்சுன்னு போகுமோ அதுக்குதான் நயனம். பகவான் தான் வழிகாட்டி அழிச்சுன்னு போனோம் வாழ்க்கையில. அதனால இந்த பகவானை விட்டு நான் எப்ப பிரிஞ்சேனோ அப்ப கண் போன ஒரு மனுஷனை போல ஆயிட்டேன்னு காட்டுறதுக்காக ராமம்மே அனுகத திருஷ்டிகி. இல்ல இந்த கண்கள் எல்லாம் நினைச்சது போல இருக்கு. தசரதா ராமன் பின்னாடி நீ தான் போக முடியல, வயசாயிடுத்து உன்னால போக முடியல, நாங்களாவது ராமன் பின்னாடி போறோம்னு அந்த கண்கள் வந்துடுத்து போல் இருக்கு. ராமன் பின்னாடியே போயிடுத்து, எனக்கு பார்வை போயிடுத்து. ராமம்மே அனுகத திருஷ்டிகி, அதுவா ராமன் தர்மத்தை அனுஷ்டானம் பண்ற மாதிரி ஒன்னால அனுஷ்டானம் பண்ண முடியுது தசரதா. ராமன் பண்ணக்கூடிய தர்மாச்சனத்தை நாங்களாவது பக்கத்துல இருந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்னு சொல்ற மாதிரி சொல்லாமல் போயிடுச்சு இந்த பார்வையானது. ராமம்மே அனுகத திருஷ்டிகி. இல்ல ஒரு ஜீவனா இருக்கக்கூடியவன் பகவான அடையணும்னு நினைக்கக்கூடியவனுக்கு அவனுக்கு கண்ணானது பகவான்கிட்ட மாத்திரம்தான் இருக்கணும். வேற ஒரு விஷயத்துல போய் மனசு செல்லப்படாது. இதை காட்டுறதுக்காக நீ பகவான் அடையணும்னா இப்படிதான் கண் பார்வை, உலகத்துல இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கக்கூடிய சக்தியை இழந்தவனா இருந்தாதான் நீ பகவானை பார்க்க முடியும்னு காட்டுற மாதிரி ராமம்மே அனுகத திருஷ்டிகி. அதற்கன்னு ஒரு ராஜா ஏற்கனவே பார்த்தோம், யாரோ ஒரு பிராமணர் வேதவித்து ரெண்டு கண்ணையும் இழந்திருக்கக்கூடியவர் நேத்திரதானம் வேணும்னு கேட்டுன்னு வந்து நின்ன பொழுது அதற்கன் யோஜனை பண்ணாமல் ரெண்டு கண்ணையும் அப்படியே பேர்த்து கொடுத்தானே, அந்த அதற்கனை போல எனக்கும் ஒரு நிலை வந்து கொடுத்து இந்த மாதிரி கண் பார்வைய நானா கொடுக்கல அதுவா போயிடுத்து. ராமம்மே அனுகத திருஷ்டிகி. இந்த கைகீழத்துல பேசக்கூடிய சமயத்தில் நான் எந்த முகூர்த்தத்துல சொன்னேனோ தெரியாது, கண் வேணும்னாலும் கொடுத்துடுறேன், கண்ணே வேண்டும் எனினும் ஈயக்கடவேன் என் உன்னேராகி வேண்டினும் இன்றே உனதென்றோ பெண்ணே வன்மை கேகயன்மானே பெருவாயேல் மண்ணே கொள்ளி மற்றையதொன்றும் மறையன்றகான். கண் வேணாலும் கொடுத்துடுறேன்னு சொன்னேனே, எந்த முகூர்த்தத்துல சொன்னேனோ தெரியலையே, அந்த கண் பெடுத்து ராமம்மே அனுகதா திருஷ்டிகி. காம்பீரியத்துல சமுத்திரத்தை போல இருக்கக்கூடியவன் ராமன், சமுத்திர இவ காம்பீரியே தைரியேன ஹிமவான் இவ அப்படின்னு சங்கேப பிரமாணத்தை சொன்னான். சமுத்திரத்துல ஒரு வஸ்து போட்டா திருப்பி கிடைக்குமா? அந்த மாதிரி ராமன்ட்ட போன பார்வை திரும்பி வரல,
ராமம் மே அனுகத அதிருஷ்டிகி. சரி, ராமன் ஈண்டெடுத்த உத்தமி மகா புண்ணியவதியா இருக்கக்கூடிய கௌசல்யா உன்னுடைய கிரகமாச்சே, உன் கிரகத்துல வந்தா உன்னுடைய சகவாச பலத்தால போன பார்வை திரும்பி வருமோன்னு நினைச்சேன். இன்னமும் திரும்பி வரமாட்டேங்கிறது. அத்யாபின நிவர்த்த தேகே, அம்மா உன் மேல குறையில்லை, உன்னுடைய அனுகிரகம் பண்ணக்கூடிய சக்தியை விட என்னுடைய பிராரப்த கர்மா இன்னும் பலிஷ்டமா இருக்கு. அதனால்தான் போன பார்வை திரும்பி வரமாட்டேங்கிறது. அத்யாபின நிவர்த்த தே, கௌசல்யா உன்னை பார்க்க முடியலேம்மா. கண் பார்வை நன்னா இருக்கிற போது உன்னுடைய உள்ளழக பார்க்காமல் கைகையுடைய வெளி அழகில் போய் மோகமடைஞ்சு கைகையே கைகையின்னு பெரும்பாலான காலம் கைகையுடைய அந்த புறத்திலேயே இருந்துட்டேன். உள்ளழகு உங்கள்கிட்ட இருக்குன்னு இப்போதான் தெரியுது. இப்போ உன்னை பார்க்கணும்னு நினைக்கிறேன், பார்க்க முடியலேம்மா. கண் பெருத்தேம்மா நத்வா பஷ்யாமி கௌசல் ஏ சாதுமாம் பாணினா ஸ்பிருஷா. கௌசல்யே, ஒரே ஒரு நிமிஷம் கிட்டக்கு வந்து உன் கையால் என்னை ஸ்பர்ஷம் பண்ணு, என்னை பார்த்து பரிகாசம் பண்ணி காரி துப்பாத. 60,000 வருஷங்களுக்கு மேலாயிடுத்து, ரொம்ப கடவராயிட்ட, உலகம் முழுக்க அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருக்கு, ராமன் காட்டுக்கு போயிருக்கானேன்னு. இந்த துக்கத்தில் கூட, இந்த வயசான காலத்தில் கூட தசரதருக்கு இன்னும் இந்த காம வேகம் அடங்கலையா? பத்னியை கூப்பிட்டு என்னை தொடுன்னு சொல்கிறாரே, தப்பா நினைக்காதேம்மா, நான் காமத்தால் அப்படி சொல்லலேம்மா. என் பிரபு ராமன் இருந்தான்னா நித்தியம் பலமுறை வர சொல்லுவேன், வாரி அணைச்சிப்பேன், அவனை உச்சி புகுந்து பார்ப்பேன். அவனை பார்த்துட்டே இருந்தாலே எனக்கு தினம் 10 வருஷம் வயசுல குறைஞ்ச மாதிரி இருக்கும். அகம் புனர்தேவ குமார ரூபம் அலங்கிருதம் தம் சுதமா பிரஜந்தம் நந்தாமி பஷ்யன் அபிதர்ஷனேனே பவாமி துஷ்டுவாச்ச புனர்யுவேவா. ராமனை பார்க்க முடியலே, ராமனுடைய ஸ்பர்ஷம் இல்லை. இப்போ நீ பக்கத்தில் வந்தால் ஒன்றையும் பார்க்க முடியல, ஆனால் ஸ்பர்ஷம் பட்டாலாவது ராமனை சுமந்த புண்ணியவதி உன் ஸ்பர்ஷம் பட்டாவது, ராமனுடைய ஸ்பர்ஷம் பட்டால் எப்படி மனசுக்கு ஒரு பெரிய ஹிதம் ஏற்படுமோ அந்த ஹிதத்தில் ஒரு பங்கு சின்ன பங்காவது ஏற்படுமோ நினச்சி உங்கள்கிட்ட சொல்கிறேன். ராமனாக நினச்சி உங்கள்கிட்ட சொல்கிறேன், தவிர பத்னியாக நினச்சி சொல்ல. நத்வா பஷ்யாமி கௌசல் ஏ சாதுமாம் பாணினா ஸ்பிருஷா. இந்த கண்ணு தான் இந்திரியங்களுக்குள்ள ரொம்ப முக்கியம். சர்வேந்திரியானாம் நயனம் பிரதானம்னு சொல்லியிருக்கா. கண் போயிடுத்துனா இந்திரியங்கள் எல்லாம் போயிடுத்துன்னு அர்த்தம். இது கண்ணு சரியா பார்க்க மாட்டேங்கிறது, காது சரியா கேட்க மாட்டேங்கிறது, மூக்கு சரியா முகந்து பார்க்க மாட்டேங்கிறது, வாய் சரியா பேச மாட்டேங்கிறது, பல் போயிடுத்து சொல்லும் போயிடுத்துன்னு சொல்லுவாடு. அந்த மாதிரி ஒரு நிலையா போயிடுத்து. பகவான் உள்ளிருந்து அவன்தான் இந்திரியங்களை எல்லாம் வேலை செய்யும்படியா செய்கிறான். கண் பார்க்கறதுக்கு யாரு காரணம், காது கேட்கறதுக்கு யாரு காரணம், நாக்கு பேசுறதுக்கு யாரு காரணம் தான் அந்தரியாமியான பகவான். யோந்த பிரவிஷ மமவாச்சமிமாம் பிரசுப்தாம் சஞ்சீவயதி அகில சக்தி தரஸ்வதாம்னா அந்யான்ச்ச ஹஸ்தரண சிரவணத்வகதீனி பிராணால் நமோ பகவதே புருஷாய துப்பியம் கூ. அந்த பகவான் அந்தரியாமியா இருக்கக்கூடிய பிரபு காட்டு கிளம்பி போயிட்ட. இனிமேல் கண் என்னமா பார்க்கும், காது என்னமா கேட்கும், புத்தி என்னமா வேலை செய்யும், மனசு என்னமா தடுமாறாமல் இருக்கும். ராமம் மே அனுகத திருஷ்டிகி அத்யாபி நிவர்த்ததே நத்வா பஷ்யாமி கௌசல் ஏ சாதுமாம் பாணினா ஸ்பிருஷா. கௌசல்யாதேவியும் வருத்தப்பட்ட. சர்வகுணங்களும் நிரம்பி இருக்கக்கூடிய ராமனை விட்டு பிரிஞ்சு, சர்வசாஸ்திர விசாரதனா இருக்கக்கூடிய ராமனை விட்டு பிரிஞ்சு நான் என்னமா இருப்பேன் தெரியலையே. நகிதா வத் குணேர்ஜுஷ்டம் சர்வசாஸ்திர விசாரதம் ஏகபுத்திர வினா புத்திரம் அகம் ஜீவித்து உத்சகே. 4 பிள்ளைகள்ல 2 பிள்ளை காட்டுக்கு போயிருக்காள், நீங்க இப்படி தாப்பப்படுறீங்களே. நான் பெற்றெடுத்ததே ஒரே ஒரு பிள்ளை, அந்த பிள்ளையும் காட்டுக்கு அனுப்ப முடியா வந்துட்டேன். நீங்க கொடுத்த வரத்தால் தான் காட்டுக்கு போயிருக்கா, ஆனா நான் ஒன்றும் வரம் கொடுக்கல, அனுமதி கொடுக்கல, என்னுடைய விருப்பத்துக்கு மீறுதான் காட்டுக்கு போயிருக்கா. நான் எப்படி அந்த ராமனை விட்டு பிரிஞ்சிருப்பேன் தெரியலையே அப்படின்னு புலம்பக்கூடிய கௌசல்யாதேவிக்கு சுமித்திரை இருந்து பக்கத்துல சமாதானம் சொன்னாலாம், அம்மா நீ வருத்தப்படப்படாது, உன் பிள்ளைக்கு என்ன குறைச்சல்னு கேட்டாள். வேற யாராவது சொன்னா பரிகாசமான வார்த்தையா இருக்கும், காட்டுல போயிருக்கிறான், நாளைக்கு அடுத்த வேளை சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது, உன் பிள்ளைக்கு என்ன குறைச்சல்ங்கிறாள். தர்ம சத்திய ரததனஹா கிண்ண பிராப்தஸ்தவாத்மஜா. ரத்னமான ஒரு ஸ்லோகம் இது. இதை ட்ரிப்ளிகன் பிரிவா ஒரு நாளைக்கு பேசிட்டு இருக்கோது சொன்னேன். இந்த ஸ்லோகம் தான் என்னை சஸ்டெயின் பண்ணித்துன்னு சொன்னேன். அவற்றையும் லௌகீகமான சொத்து ஒன்றுமே கிடையாது,
வெள்ள வேஷ்டியில் இருக்கிறோம் அப்படிதான் காளிதாசத்தை வந்தப்பறம் கேட்கவே வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் தர்மமும் சத்தியமும் விரதானுஷ்டானமும் இருந்தது, இதுதான் தனம். அதனால இதுதான் நமக்கு பெரிய பாக்கியம். உன் பிள்ளைகிட்ட தர்மம் இருக்கு, சத்தியம் இருக்கு, விரதானுஷ்டானம் இருக்கு, சத்திய நிஷ்டை இருக்கு. உன் பிள்ளைக்கு என்ன குறைச்சல் வந்துட்டு? தர்ம சத்திய விரதனா கிண்ண பிராப்தவாத்மஜா சூரியஸ்யாபி பவேத் சூர்யா யக்னேகே அக்னிஹி ஸ்ரீயஸ்ரீ. அவ சூரியனுக்கும் சூரியனாக, அக்னிக்கு அக்னியா, ஸ்ரீக்கு ஸ்ரீயாக, எல்லா ஜீவராசிகளுக்கும் அந்தரியாமியா இருக்கக்கூடிய பிரபுவாச்சே பரமாத்மான்னு தெரிஞ்சுட்டு இருக்காளோன்னு சுபித்திர. இன்னொரு விஷயம் சொன்னாள், நாகர்காத்வம் சோசிதும் தேவி எஸ்யாஸ்தே ராகவசுதா. ராமனை குழந்தை அடைஞ்சு நீ போய் வருத்தப்படலாமோனால், நார்காஸ்துவம் நார்காத்வம் சோசிதும் தேவி எஸ்யாஸ்தே ராகவசுதா. ராஜாஜி இந்த இடத்த எழுதுகிற பொழுது, யூ ஆர் தி மதர் ஆஃப் அ ஹீரோ ஹூ ஹாஸ் சோசன் டு ஸ்கான் எ கிங்டம் அண்ட் அப்போல் தி பிளைட்டட் வேர்ட் ஆஃப் ஹிஸ் ஃபாதர். இந்த மாதிரி ஒரு பிள்ளை அடைஞ்சு விட்டு நீ வருத்தப்படலாமா? ராமனை போல ஒரு குழந்தை அடிச்சு நீ வருத்தப்படலாமா? நாடகாத்வம் சோசிதும் தேவி எஸ்யாஸ்தே ராகவஸ்துதா. சமாதானம் சொன்னாள், ஜனங்கள் யாருமே திரும்பி வரல. தசரதர் ஏதோ சமாதானம் சொல்லி மந்திரிகள்லாம் திருப்பி அழைச்சின்னு வந்துட்டா கூட, ரொம்ப பாவம் மிகுந்து போனதுனால சாஸ்திரம் என்ன சொல்றது இதெல்லாம் விசாரம் பண்ணுறதுக்கே அவகாசம் இல்லை ஜனங்களுக்கு. நிவர்த்தி தேவி துபலாது சுகிருத்தர்மே நராஜனி நைபதே சன்னியவர்த்தன்தேகாமஸ்யானுகதாரதூ. ராமருடைய தேர் பின்னாடியே ஆயிரக்கணக்கான அயோத்தியாவாசிகள் பின்னாடி போறாளாம். 45வது சர்க்கம் ஆரம்பம், ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சர்க்கம். இந்த பிரஜைகள்லாம் பின்னாடியே தொடர்ந்து வராள். அப்ப சுவாமி என்ன பண்ணாள், ஒரு இடத்துல நிறுத்தினாள். அவ தேரை நிறுத்திட்டு இவளை பார்த்து சொன்னாளா, யாஹ பிரீதிகி பகுமானச்சே மையயோத்யா நிவாசினாம் மத்பிரியார்த்தம் விசேஷேனே பரதே சா விதீயதாம். எங்கிட்ட ரொம்ப அன்பு வச்சிருக்கே, அதனால தானே கூட வரையல் காட்டல. எங்கிட்ட எந்த அன்பு வச்சேளோ அதே அன்பு பரதன் வைக்கணும் நீங்கள். பரதன் எப்பேற்பட்டவன், சகி கல்யாண சாரித்ரஹ கைகேயானந்த வர்தனஹ கரிஷ்யதி யதாவத்வஹ பிரியாணி சகிதானி ச ஞான விருத்தோ வயோபாலஹ மிருதுர் வீரிய குணாந்விதஹ. வயசுல சின்னவன், ஞானத்துல ரொம்ப முதிர்ந்தவனவன், கைகேயிக்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவன், உங்களுக்கு எல்லாருக்கும் எது இஷ்டமான விஷயமோ எது பிரியமோ எது ஹிதமோ எல்லாத்தையும் அவன் செஞ்சு வைப்பான். உங்களுக்கு எல்லாம் பெரிய க்ஷேமத்தை கொடுக்கக்கூடிய ராஜாவா இருப்பன் பரதன். எங்கிட்ட வச்சிருக்கக்கூடிய அதே பிரியத்தை நீங்கள்லாம் பரதன்ட்ட வைக்கணும்னு சொல்லிவிட்டு தேர் மறுபடியும் போறது. பின்னாடியே நடக்க முடியாமல் நடந்து வராள். வயசாலையும் முதிர்ந்தவர்கள், ஞானத்தால் முதிர்ந்தவர்கள், சீலத்தால் முதிர்ந்தவர்கள், தே விருத்தாகா. எப்படி இருந்தால் பிராமணோத்தமர்கள்னால் த்ரிவிதம் விருத்தாகா, ஞாஹனேன வயசா ஓஜசா வயப்பிரகம்ப சிரசா தூஹுராதூச்சுரிதம் வச்சா. வயசானதுனால தலை ஆடிண்டே இருக்கு. அந்த ஆடக்கூடிய தலையோட தூரத்திலேருந்து சொன்னாலாம், வகந்தோ ஜவனா ராமம் போபோஜாத்யா துரங்கமாகா நிவர்த்தத்வம் நகந்தவ்யம் ஹிதாபவத பர்த்தரி. குதிரைகளை பார்த்து சொல்றாள், சுவாமி நின்றுன்னு சொன்னா நிற்க மாட்டேங்கிற. குதிரைகளை பார்த்து சொன்னாளாம், நீங்கள்லாம் பர்த்தாவுக்கு எஜமானனுக்கு ஹிதத்தை செய்யணும், காட்டை நோக்கி அழைச்சின்னு போகாதுங்கோ, ராமனே திரும்பி வந்துருங்கோ. கர்ணவந்தி ஹி பூதானி விசேஷே நரு துரங்கமஹா தஸ்மாத் யூயம் நிவர்த்தத்வம் யாச்சனாம் பிரதிவேதிதாக. சாதாரணமாக மிருகங்களுக்கு காது கேட்கக்கூடிய சக்தி ஜாஸ்தியும்பா, அதுலேயும் குதிரைகளுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் இந்த பவர் ஆஃப் ஹியரிங். அதனால ராமன் காதில் விழுந்தோன்னையோ உங்கள் காதில் விழுங்கிற நம்பிக்கையை சொல்கிறோம். நாங்கள்லாம் பண்ணக்கூடிய பிரார்த்தனையை, நாங்கள் கெஞ்சக்கூடிய யாசகத்தை நீங்கள்லாம் நிறைவேற்றி வைக்கணும், திரும்பி வரணும் அப்படின்னு. ஆனால் அது மாத்திரம் இல்லை, இன்னும் சில வேதவித்துகள்லாம் பின்னாடியே போகிற போது, பிராஹ்மண்யம் கிருஷ்ணமே தத்வாம் பிரம்மண்யம் அனுவர்த்ததே ூடாஸ்துவாம் அக்னயோபி அனுயாந்தியமிகி. இந்த பிராமண சமுதாயம் முழுக்க
பிரம்மண்யத்துடைய சுரூபமா இருக்கக்கூடிய ஒன் பின்னாடி தொடர்ந்து வந்து பாத்தியா ராமா, அவன் என்ன பண்ணிருக்கா, அக்னிஹோத்திரம் பண்ணக்கூடியவர்கள் ஒரு கிரகத்துல இந்த அக்னி ஏதோ சமணம் ஆயிடுத்து போல் இருக்கு, மறுபடியும் அரணிக்கட்டையை கடைஞ்சுதான் அக்னியை தயார் பண்ணி அப்புறமேல அக்னிஹோத்திரம் பண்ணோம். அரணிக்கட்டையை கடைஞ்சுட்டே இருக்கிற போது ராமன் காட்டுக்கு போறான்னு செய்தி காதுல விழுந்தது. அப்படியே அரணிக்கட்டையை தூக்கி மேல தோல்ல போட்டுன்னு ஓடி வந்துட்டாளாம். த்விஜஸ்கந்தாதிரூடாஸ்துவாம் அக்னயோபி அனுயாந்த்யமிஹி. இந்த அக்னி ஆராதிக்கிறதெல்லாம் பகவான ஒரு நாளைக்கு அடையணுங்கிறதுக்காக தானே, எந்த பகவான் நாம் அடையணுங்கிறதுக்காக இவ்வளோ ஆராதனை பண்ணுறோமோ அந்த பகவானே ராமனா அவதாரம் பண்ணி எங்களெல்லாம் விட்டுட்டு போகிற பொழுது இனிமே எங்களுக்கு அக்னிஹோத்திர வேதியது என்ன வேலை, அக்னி ஆராதனை பண்ணி என்ன பிரயோஜனம், இவ்வளோ நிஷ்பிரயோஜனமாக போயிடுச்சு, 50 வருஷம் 60 வருஷம் பண்ண அக்னிஹோத்திரம் முழுக்க பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு, அதனால கர்மா விட மாட்டோம் ராமனையும் விட மாட்டோம், என்ன பண்ணுறதுன்னா அக்னிஹோத்திர வேதியில் இருக்கக்கூடிய அரணை கட்டியை தோல்லை தூக்கி போட்டு ராமன் பின்னாடி வந்துட்டாலாம். அக்னி ஆராதனம் தானே இவாளுக்கு முக்கியமான கர்மா, அது அரணைக்கட்டி இருந்தால் தான் அக்னி சித்திக்கும். அதனால ராமன் பின்னாடி ராமன் எங்கே நிற்கிறாரோ அங்கே நின்று அரணைக்கட்டியை கடைஞ்சு நாங்கள் காலாதீதமாக பிராயசித்தத்தை பண்ணி அக்னிஹோத்திரத்தை பண்ணிடுவோம், ஆனால் கர்மா விடமாட்டோம், அதை விட ரொம்ப முக்கியமாக பகவானாக இருக்கக்கூடிய ஒன்று விடமாட்டோம். இதை பாரு, இந்த தோல் தூக்கக்கூடிய தோளாயுது, இந்த தூக்க முடியாமல் தூக்கிட்டு வருவோமே அரணைக்கட்டியை பாரு. த்விஜஸ்கந்தாதிரூடாஸ்துவாம் அக்னயோபி அனுயாந்த்யமி. அக்னிகளும் உன் பின்னாடி தொடர்ந்து வருது பாரு ராமா. இந்த அக்னி நேத்திக்கு சொன்னேன், அக்னம் நயதி இது அக்னி, எது முன்னாடி நல்ல பாதையில் அழைச்சின்னு போகுமோ அதுக்கு தான் அக்னின்னு பேரு. முன்னாடி நல்ல பாதையில் அழைச்சின்னு போகணும், நான் எந்த பகவான்கிட்ட அழைச்சின்னு போகணுமோ அந்த பகவானே கலந்து போகிறோது பகவான் பின்னாடி அக்னிகளும் சேர்ந்து, மூணு அக்னிகளும், அதாவது கார்கபத்தியம் ஆகவனியும் தட்சிணாக்னின்னு மூணு அக்னிகள், அக்னிஹோத்திர வேதிகள், இந்த மூணு அக்னிகளும் சேர்ந்து உன் பின்னாடி தொடர்ந்து வருது. அரணிக்கட்டையில சூக்ஷ்ம ரூபமா மறைஞ்சிருக்கு. த்விஜஸ்கந்தாதிரூடாஸ்துவாம் அக்னியை டைரக்டா தூக்கிட்டு போக முடியாது, எரிச்சிடும், அதனால அரணிக்கட்டையில சூக்ஷ்ம ரூபத்துல தொடர்ந்து வருது பாது. த்விஜஸ்கந்தாதிரூடாஸ்துவாம் அக்னயோபி அனுயாந்த்யமீஹி. அக்னயோபி அக்னி பின்னாடி அக்னியை நல்லா ரட்சிக்கிறது தான் எங்களுடைய தர்மம், அந்த அக்னி பின்னாடி தான் நாங்கள் போகணும், ஆனால் அக்னியெல்லாம் ஒன் பின்னாடி வருது பாரு. அக்னயோபி அனுயாந்த்யமி. அப்புறம் வாஜபேய சமுத்தானி சத்ராணி ஏதானி பஷ்யனா பிருஷ்டதோனு பிரயாந்தி நீ மேகானி வகிமாத்தியகே. வாஜபேயங்கிற யாகம் பிராமணன் பண்ணக்கூடிய யாகத்தில் ரொம்ப வசதி வாஜபேயம் தான். அந்த வாஜபேயம் பண்ணவாளுக்கு ராஜாக்கள் வெண்குடை பிடிக்கணும்னு இருக்கு, இல்லை சன்னியாசிகள் வெண்குடை பிடிக்கணும்னு இருக்கு, அவ்வளோ பெருமை அந்த வாஜ்பேயத்துக்கு. மகாபிரிவா மகாகாவில் இருக்கிற போது ஞாபகம், ஒரு ஒரு நாளைக்கு எங்கள் ஒரு வாஜ்பேயாஜி அவர் குடும்பத்தோடு வந்திருக்கார், அவருக்கு தனியாக ஏதோ ஒரு பண்ணசாலை மாதிரி அவர் அனுஷ்டானம் பண்ணுறதுக்கு ஒழிச்சு கொடுத்துருக்கார். அவர் வந்து ஸ்நானம் பண்ணி அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு பெரியவாளை தரிசனம் பண்ணோம் குடும்பத்தோடு. இவர் கிளம்புறதுக்கு முன்னாடி 5 நிமிஷம் முன்னாடி அங்கேருந்து யாரோ ஆள் ஓடி வந்துட்டா, நீங்கள் வரவாண்டாம், பெரியவா உத்தரவாயிருக்கு, இவருக்கு பகீர் தூக்கி வாரி போட்டுது, வரவாண்டான்னு சொன்னால் நாம் என்ன அபச்சாரம் பண்ணிட்டோமோ, பெரியவா தரிசனம் கிடைக்காம போயிடுமோ, அப்படியெல்லாம் மனசு பலவிதமாக கவலைப்படுறது. ஒரு 10 நிமிஷத்துக்கெல்லாம் அங்கேருந்து சாந்தூர் மகாராஜா வந்தார், பெரியவா சுதி அனுப்பிச்சிருக்கா, அதாவது பெரியவா சாந்தூர் மகாராஜா கோர்படேன்னு பேர். அவர் அடிக்கடி யுவராஜாவாக இருந்தவா அப்புறம் ராஜாவாக போயிட்டார். கடைசி 15 வருஷம் அவதார காலத்தில் பெரியவாளுடைய அவதாரத்தில் கடைசி 15 வருஷம் பெரியவாளை நிறைய அடிக்கடி தரிசனம் பண்ணி தன்னுடைய தரிசன அனுபவங்களை எல்லாம் டைரி ஃபார்மேட்டில் புஸ்தகமாக பிரசுரம் வேற பண்ணியிருக்கார். அவர் தரிசனத்துக்காக வந்திருக்கார், கோர்படை வந்திருக்கார் சாந்தூர் மகாராஜா. பெரியவா சொன்னானா, வாஜபேயம் பண்ணி ஒரு பெரிய தீட்சிதர் வந்திருக்கார் இந்த தரிசனம் பண்ணுறதுக்காக. வாஜபேயம் பண்ணவாளுக்கு சன்னியாசிகளே கொடை பிடிக்கணும் வெண்குடை பிடிக்கணும்னு இருக்குது, எனக்கோ 80 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. மகாகாவில் இருக்கும்போது அந்த சரீரத்துக்கு திவ்ய சரீரத்துக்கு 88 வயசு, 82ல இருந்தால் மகாகாவில் 88 வயசு, எனக்கோ வயசு ரொம்ப ஆயிடுச்சு, என்னால் நடந்து போகிறது கஷ்டமாக இருக்கு, நீ ஒன்று பண்ணு, நீ ராஜ பரம்பரையில் வந்தவனாக இருக்க, என் சார்பில் இங்கே வெண்குடை இல்லாட்டா கூட ஒரு வெறும் குடையாவது எடுத்துகிட்டு போய் ஏதோ அங்கே மேளமாசிக்கிறவா யாரோ வந்திருக்கா, மேளதாளத்தோடு அவரை அழைச்சின்னு வரணும் இங்கே அப்படின்னு பெரியவா அந்த தர்மத்தை எப்படி சூக்ஷமாக அனுஷ்டானம் பண்ணிருக்க. சந்தூர் மகாராஜா இன்னும் சில பக்தாளோடு மேளதாள வாந்தி கோஷங்களோடு வந்து இந்த வாஜ்பேயம் பண்ண தீட்சதை அழைச்சிட்டு பெரியவா தரிசனத்துக்கு அழைச்சின்னு போனார். இது இப்படிகள்லாம் 20வது நூற்றாண்டில் இதெல்லாம் ஒரு 38 வருஷம் முன்னாடி 39 வருஷம் முன்னாடி இப்படிகள்லாம் நடந்திருக்கு. திரேதாயுகத்தை ராமருடைய காலத்தில் இருக்கணுமா, ஏராளமான வாஜ்பேயாதிகள் அயோத்தியில், ஒவ்வொருத்தரும் வாஜ்பேயம் பண்ணுறபோது தசரதர் தன்னுடைய ஒரு மரியாதைக்கு அடையாளமாக வெண்கொடையை அனுப்புவாளாம்.
இந்த வெண்கொடைங்கிறது கௌரவத்துடைய சின்னம். மழை பெய்கிற போது வெயிலுக்காக இந்த கொடையை சாதாரண கொடையாக எடுத்துகிட்டு போக முடியும், வெண்கொடை எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த வெண்கொடையை வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம், அந்த வெண்கொடைகள்லாம் உனக்கு ரக்ஷையாக இருக்கட்டும், ராஜபேயம் பண்ணுற போது உங்கள் அப்பா கொடுத்த அந்த வெண்கொடையை நாங்கள் கொண்டிருக்கோம், பின்னாடியே தொடர்ந்து பதுபாரு. வாஜபேய சமுத்தானி சத்ராணி ஏதானி பஷ்யனஹா கிருஷ்டதோனு பிரயாதானி மேகாதி வகிமாத்யஜேகே. சுவாமி அப்படியே தேர் நிறுத்த சொன்ன வாழ்லாம் ரொம்ப வயசானவாழ்லாம் நடக்க முடியாமல் நடந்துட்டு தலையாடிண்டு வந்திருக்காளோன்னு வேதவித்துகள்லாம் அவளை திரும்பி பார்த்து, ஆமாம் நீங்கள் எல்லாத்தையும் போட்டதை போட்டபடி போட்டுட்டு வந்திருக்கேளே, உங்களுடைய தனத்தெல்லாம் யாராவது சூரிய ஆடி விட்டா என்ன பண்ணுறது, திருநர்கள் வந்துட்டா என்ன பண்ணுறது, திருநர்கள் வர முடியாது, எங்கள் சொத்தை கையில் கொண்டிருக்கோம்னாலாம். எங்கே கொண்டிருக்கேன், கையில் ஒரு பொட்டு கிடையாது, பை கிடையாது, ஒன்றும் கிடையாது, கட்டிண்ட வஸ்திரத்தோடு வந்திருக்காள். நாளைக்கு ஸ்நானம் பண்ணால் மாற்று வேஷ்டிக்கு வழி கிடையாது. அப்படியே அடி காயிற போது நுனியை கட்டிக்க வேண்டியதுதான், நுனி காயிற போது அடியை கட்டிக்க வேண்டியதுதான். இப்படி கட்டிண்ட வஸ்திரத்தோடு வந்திருக்காளே, எங்கே இருக்கு உங்கள் சொத்துன்னு கேட்டாலாம் சுவாமி, ஹிருதயேஷ்வே வதிஷ்டந்தி வேதாயேன பரம் தனம் வத்ஸ்யந்த பிகிருகேஷ்வே தாராக சரித்திர ரக்ஷிதாக. எங்களுக்கு வேதம் தான் எல்லாத்தையும் விட பெரிய தனம். அப்படின்னு வேதம் சொல்லித்து சாதுக்களுக்கு அழியாத செல்வம் என்னென்னா ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம்னு சொல்லக்கூடிய அந்த மூணு வேதங்கள் திரையின் பேரு. அந்த வேதம் தான் அவளுக்கு அழியாத சொத்து, அது ரொம்ப வசத்தியான சொத்து. மீதி சொத்தெல்லாம் செலவழிக்க செலவழிக்க குறைஞ்சு போயிடும், ஆனால் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க செலவழிக்க செலவழிக்க விருத்தியாகக்கூடிய ஒரே சொத்து இந்த வேதம் தான். வேதாயே நரம் தனு. அது மாத்திரம் இல்லை, வேற எந்த சொத்தாக இருந்தாலும் அது மேலே ராஜா வரி போட்டு வசூல் பண்ணுள்ளான், ஆனால் வேதத்தில் வரி போட முடியாது. வேதத்தால் வரக்கூடிய வருமானம் சம்பாவனை நிறைய ஒரு இடபாடுகளுக்கு வந்துட்டுனா அந்த சம்பாவனைக்கு வரி போடலாம், வேதத்துக்கு வரி போட்டு ஏழு காண்டம் வச்சுருக்கேளே ஒரு காண்டம் ரெண்டு காண்டத்தை சர்க்காருக்கு வரியாக கொடுத்துருமோன்னு சொல்ல முடியுமா? வரி போட முடியாமல் அன்டாக்சபிளாக இருக்கக்கூடிய சொத்து வேதாயே நரம் தனம். திருநர்கள் வந்து திருட முடியாத ஒரு சொத்து இது. ஐயில் ஏதோ பணம் வச்சுருந்தா இல்லை சொர்ணம் வச்சுருந்தா வெள்ளி வச்சுருந்தானா யார் வேணால் திருடினு போயிடலாம், ஆனால் வேதத்தை திருடினவன் இனி மட்டும் புராணத்தில் ஒரே ஒருத்தன்தான், ஹயக்ரீவன் என்ற ஒரு அசுரன் தான் சொல்லியிருக்க. அந்த வேதத்தை கூட உடனே அவனை வதம் பண்ணி மத்ஸ்யாவதாரம் பண்ணி பகவான் திருடப்பட்ட வேதத்தை பிரம்மாண்டத்தில் திருப்பி கொடுத்து விட்டாருன்னு சரித்திரம் இருக்குது பகவதாதி புராணங்களில். அதனால் வேதத்தை திருட முடியாது சாதாரணமாக உலகத்தை. அவன் ஒத்தனை தவிர அவனுக்கு முன்னாடியும் கிடையாது பின்னாடியும் கிடையாது, வேதத்தை திருடினான்னு வேத ஒருத்தர் கிடையாது. அதனால் வேதத்தை திருட முடியாத சொத்து இது. வேதாயே நரம் தனம். வேத தனத்தை ரட்சிப்பதற்கு தனம் தேவையாக இருக்குது. நிறைய கோடிக்கணக்காக சொத்து இருந்துச்சுன்னா அப்புறம் பர்சனல் ஃபைனான்சஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு மேனேஜர் யாரோ ஒருத்தர் பேங்க் ஆஃபீஸர் ஒருத்தன் தேவையாக இருக்குது, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் ஒருத்தன் தேவையாக இருக்குது, டேக்ஸ் கன்சல்டன்ட் ஒருத்தன் தேவையாக இருக்குது, இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கு. ஆனால் வேற ஒருத்தருடைய சகாயத்தை வச்சுண்டு தனத்தை ரட்சிக்கலாம். இந்த வேதத்தை மாத்திரம் தன்னுடைய சொந்த உழைப்பால் மாத்திரம்தான் ரட்சிச்சாகணும். வேற ஒருத்தர்கிட்ட நீ பார்த்துக்கோ வேதத்தை சொன்னால் வேதம் நிற்காது, நீ தனமும் சொல்லிகிட்டே இருந்தால் தான் வேதம் நிற்கும். அது மாத்திரம் இல்லை, இந்த ஒரு சொத்தானது குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பாஸ் பண்ண முடியாத சொத்து. நீ மாட்டில் வீடை விட்டுவிட்டு போயிட்டேன் இல்லை சொத்தை விட்டுவிட்டு போயிட்டேனாக்க உயிர் இருந்தால் உயிர் பிரகாரம் குழந்தைகளுக்கு வேறு யாருக்கு நீ எழுதி வச்சிருக்கியோ அவளுக்கு போகும், செல்ஃப் அக்வைர் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் யாருக்கு வேணால் எழுதி வைக்கலாம். உயிர் எழுதாமல் போனால் கூட இன்டர்ஸ்டேட்டாக போயிட்டால் கூட ஹிந்து சக்சஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, அதில் கிளாஸ் ஒன் ஹேர் கிளாஸ் டூ ஹேர்ஸ் இப்படி எல்லாம் சொல்கிறார். அந்த சட்ட பிரகாரம் யார் யாருக்கு போய் சேரணுமோ பிள்ளைகளுக்கு பொண்களுக்கு, பிள்ளை பொண்ணு இல்லைன்னா அடுத்த கிளாஸ் டூ ஹேர்ஸுக்கு யாருக்கு போய் சேரணுமோ அது போய் சேர்ந்துடும். ஆனால் வேதம் மாத்திரம் என் பிள்ளைக்கு ஏழு காண்டு அத்தியனம் பண்ணி கனாந்த அத்தியனம் பண்ணிவிட்டேன்னு 50 வருஷம் பாராயணம் பண்ணியாச்சு, இனிமேல் வயசாகிடுச்சு இனிமேல் போய் பாராயணத்தில் ஊர் ஊராக சுத்த முடியாது, முதல் பிள்ளைக்கு ஒரு 4 காண்டும் 5, 6, 7, 3 காண்டங்களும் அடுத்த பிள்ளைக்கு அப்படின்னு பிரித்து கொடுக்க முடியுமா ஒரு கடப்பாடுகள்? அந்த குழந்தைகள் சின்ன வயசுலேயே அப்பான்னு சலுகை எடுத்துக்காமல் குருங்கிற மரியாதையோடு அவர்கிட்ட ரொம்ப பக்தியோட சிரத்தையோடு ஈடுபட்டு இவனும் ரொம்ப உழைச்சிருந்தான்னா வேதமாதாவுடைய பிரசாதமும் ஈஸ்வர கிருப்பையும் சரஸ்வதியுடைய விலாசமும் சேர்ந்திருந்தால் இந்த வேதம் அவனுக்கு வந்து சேர்ந்திருக்கும். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக பை ஆக்ட் ஆஃப் சக்சஷன் ஆட்டோமேட்டிக்காக இந்த நிகழ்ச்சியானது பாஸ் ஆனாகாது. அப்படி ஒரு தனம் இது. வேதாயே
பரம் தனம். அது மாத்திரம் இல்லை, இந்த தனத்தை ரட்சிக்கிறதுக்கு டிமேட் அக்கௌண்ட் தேவையில்லை, பேங்க் அக்கௌண்ட் தேவையில்லை, வேற இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோ தேவையில்லை. இது வெளியில இல்லை, ஹிருதயத்திலேயே இருக்கு. வேதாயே ந பரம் தனம் ஹிருதயேஸ்வே வதிஷ்டந்தி வேதாயே ந பரம் தனு. ஹிருதயத்திலேயே தங்கியிருக்கு. வாக்குல வரணும்னா ஹிருதயத்துல மனசுல இருக்கணுமோனும், மனசுல இருந்தால்தான் வாக்குல வரும். அதனால்தான் ஹிருதகேஸ்வே வதிஷ்டந்தி வேதாயே ந பரம் தனம். எங்களுக்கு ரெண்டே ரெண்டு சொத்து நாளாம் வேத வித்துகள், ஒன்று வேதம், எல்லாத்தையும் விட சக்தியான சொத்து அது ஹிருதயத்திலேயே இருக்கு. இன்னொரு சொத்து என்னென்னா, நல்ல குணவதிகளாக இருக்கக்கூடிய பதிவிரதா ஸ்திரீகள் பத்னியாக அமைஞ்சிருக்கா, அந்த ஸ்திரீகள்லாம் கிரகத்தில் இருக்கா, அவளுக்கு ஏதாவது ஆபத்து வராதுன்னா வராது. அவளுக்கு என்ன ரட்சனால், அவளுடைய சாரித்திரம், பதிவிரதா தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணக்கூடிய உத்தம ஸ்திரீகளுக்கு அவளுடைய கற்பு தான் அவளுக்கு காவலாக இருக்கு. வத்ஸ்யந்த பி கிரகேஷ்வே வே தாராக சாரித்திரிதாக. சாரித்திரத்தால தங்களுடைய நடத்தையால் ரட்சிக்கப்பட்ட பதிவிரதாஸ்திரிகள்லாம் கிரகத்திலேயே இருக்க, அது மாத்திரம் இல்லை, நிச்சேஷ்டாக ரசஞ்சாராக விரக்ஷைகஸ்தான விஷ்டிதாக. வேதவித்துகள் தான் ராமனை பார்த்து சொல்ற. பட்சிகளுக்கு ஒரு சுபாவம், ஒரே இடத்துல இருக்காது. கவனிச்சு பாருங்க, ஒரு மரத்துடைய கிளையில இருக்கக்கூடிய பட்சி திடீர்னு பறந்து போகும், அடுத்தாப்புல வேற ஒரு மரத்துடைய கிளையில போய் உட்காரும், அஞ்சு நிமிஷம் கழிச்சு அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் முதல்ல உட்கார்ந்த கிளையிலேயே திரும்பி வந்து உட்காரும். இந்த திரும்பி வந்து உட்காரத்துக்கு அங்கே போவானே திரும்பி வருவானே அப்படின்னு நமக்கு தோணும். அது சேஷ்டை, அது சுபாவம், அது ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை கந்து தன்னுடைய குஞ்சுகளுக்கெல்லாம் வாயில ஊட்டி விடுறதுக்காக ஆகாரம் தேடுறதுக்காக பறந்து போகும். ஒன்றும் ஆகாரத்துக்காகவோ இந்த சேஷ்டைக்காகவோ சஞ்சாரம் பண்ணும். அப்படி இருக்கக்கூடிய பட்சிகள்லாம் மரத்துடைய கிளையை விட்டு ஒரு க்ஷணகாலம் கூட இந்த பக்கம் அந்த பக்கம் விலகாமல் உட்கார்ந்த இடத்துலேருந்து கண்ணை கூட எம கொட்டாமல் பார்த்துட்டே இருக்கே. பார்த்தா தெரியலையா உனக்கு ராமா? நிச்சேஷ்டாக ரசஞ்சாராக விரக்ஷைகஸ்தான விஷ்டிதாக பக்ஷினோபி பிரயாசந்தே சர்வபூதானுகம்பினம் அனுகம்பினம் பூதானுகம்பினம் சர்வபூதானுகம்பினம் யாச்சந்தே பிரயாசந்தே பக்ஷிணா பிரயாசந்தே பக்ஷினோபி பிரயாசந்தே சர்வபூதானுகம்பினுகு. பட்சிகள்லாம் உங்கள்கிட்ட பிரார்த்திக்கிற மாதிரி இருக்கு. நீ எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் கருணை வர்ஷிக்கக்கூடிய கருணாமூர்த்தியாச்சே, பட்சிகளாக இருக்கக்கூடிய வாயில்லாத ஜீவர்கள் எங்களுக்கு கருணை காட்ட வேண்டாமா? நீ இருக்கேங்கிற தைரியத்தில் தானே இந்த அயோத்தியில் நாங்கள் கூடு கட்டினோம், குடும்பத்தெல்லாம் வளர்த்தோம். நீ எங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டா நாங்கள் எங்கே போவோம்? எங்களுக்கு புகலிடம் எது? பக்ஷி நோபி பிரயாசந்தே சர்வபூதானுகம்பினும். ஒரு பட்சி மேலே ஏற்பட்ட கருணை தானே ராமாயணத்துக்கே ஆரம்பமாக இருந்தது. அதனால இந்த வர்க்கத்துக்கு நீ இன்னும் கொஞ்சம் கருணை காட்ட வேண்டாமா? பக்ஷி நோபி பிரயாசந்தே சர்வபூதானுகம்பினு. ஒரு பட்சி தானே உனக்கு வாகனமாக இருக்கு, கருட வாகனமாக இருக்கக்கூடிய நாராயணன் தான் நீ அவதாரம் பண்ணி வந்திருக்கே. உனக்கு இத்தனை நாளாக கைங்கரியம் பண்ண ஒரு பட்சியை மனசில் வச்சுண்டாவது அந்த வர்க்கத்தில் வந்த பட்சிகளாக இருக்கக்கூடிய எங்களுக்கு கருணை காட்ட வேண்டாமா? பக்ஷினோ பி பிரயாசந்தே சர்வபூதானுகம்பினு. காட்டில் போய் ஒரு பட்சியாக இருக்கக்கூடிய ஜட்டாயுசுக்கு உன் கையால் அகிதாக்கி சம்ஸ்காரம் பண்ணி புண்ணியலோகங்களுக்கெல்லாம் அனுப்ப போற. ஊர்ல ஊர்ல உன்னுடைய ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய பட்சிகளை விட்டுட்டு காட்டில் இருக்கக்கூடிய பட்சிக்கு போய் அனுகிரகம் பண்ணா போருமா? எங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டாமா? எங்களை விட்டுட்டு போலாமா? பக்ஷினோ பி பிரயாசந்தே சர்வபூதானுகம்பினு. சர்வஜீவராசிகள்ட்டையும் கருணை காட்டுறிய. காட்டில் போய் ஒரு வேடனாக இருக்கக்கூடிய குகனுக்கு, வேடுவ குலத்தை பிறந்த ஒரு சபரிக்கு, சிறந்த ரிஷிகளுக்கு, அது மாத்திரம் இல்லாமல் ஒரு வானரமாக இருக்கக்கூடிய சுக்ரீவனுக்கு, ஒரு ஆஞ்சநேயருக்கு, ஒரு ராட்சசனாக இருக்கக்கூடிய விபீஷணனுக்கு, ஒரு கரடியாக இருக்கக்கூடிய ஜாம்பவானுக்கு, ஒரு வானரமாக இருக்கக்கூடிய சுக்ரீவனுக்கு, ஒரு கழுகாக இருக்கக்கூடிய ஜட்டாயுசுக்கு, ஒரு சின்ன அணிலுக்கு முதற்கொண்டு கருணையை வர்ஷிச்சிருக்கியே. இப்படி எல்லா ஜீவராசிகளுக்கும் கருணையை வர்ஷிக்கக்கூடிய கருணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய நீ எங்களை மாத்திரம் நாட்டில் விட்டு போலாமா? பக்ஷினோ பி பிரயாசந்தே சர்வபூதானுகம்பினு. இந்த பட்சிகளுக்கு வாஸ்தவத்தில் பேசக்கூடிய சக்தி கிடையாது. அவ ஒன்றும் போய் யாசனம் பண்ணல பகவான்கிட்ட. அவ ஒரே இடத்துல அந்த
மரத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய குலத்தை பார்க்கிற போது ரிஷிகளுக்கெல்லாம் இப்படி தோணுறது அவளுடைய வியாக்கியானம் இது. நிச்சேஷ்டகார சஞ்சாராக விரக்ஷைகஸ்தான விஷ்டிதாக பக்ஷினோபி பிரயாசந்தே சர்வபூதானுகம்பினு. சுப்ரிகேன் பிரிவா ரொம்ப நாள் முன்னாடி எங்கிட்ட ஒரு சம்பவத்தை ஷேர் பண்ணிண்டா. 1950 டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி கிருஷ்ணாபடியில் நேஷ்னல் ஹைஸ்கூல் கிரவுண்ட் நினைக்கிறேன், எங்கள் பெரியவா தீட்சிருவாள் ராமாயணம் சொல்லிட்டு இருக்கா. 9 நாள் நவாகத்தில், 8வது நாள் அன்னைக்கு இந்த 45வது சர்க்கத்தில் தான் இருக்கா. 45வது சர்க்கம் அயோத்தியாகண்டத்தில் இருக்க. ராத்திரி 1 மணி மட்டும் கர்ஜிச்சாளவா அப்படின்னு ட்ரிபிளிகன் பெறுவா. ரொம்ப நாள் கழித்து இதை அவர் பிரம்மச்சாரியாக இருக்கும்போது இந்த 1950 தீட்சிருவாள் பண்ண உபன்யாசத்தை போய் சிரவணம் பண்ணியிருக்க. ராத்திரி 1 மணி விட்டும் கர்ஜிச்சாலாம் இந்த ஸ்லோகத்தை. பக்ஷினோ பிப்ரயாச்சந்தே சர்வபூதானுகம்பினோ. அப்புறம் சங்கரமா சொல்லி மறுநாள் பட்டாபிஷம் முடிச்சுவிட்ட. ஆனால் இந்த இடம் அவரால் தாண்ட முடியல. இது ராத்திரி 1 மணி மட்டும் கர்ஜிச்சாருன்னு என்கிட்ட கண்ணு கண்ணீருமா சொன்னேன். அப்பேற்பட்ட இடம் இது. அனுகந்தும் அசக்தாஸ்துவாம் உதைகி உத்தத வேகினஹா. மரங்களெல்லாம் பட்சிகளுக்காவது பறக்கக்கூடிய சக்தி இருக்கு, மிருகங்களுக்கு நடந்து வரக்கூடிய சக்தி இருக்கு, மரங்களுக்கு ரொம்ப வருத்தமா. நாம ஸ்தாவர வர்க்கமா போயிட்டோமே, நகர முடியலையே, ஒரே இடத்துல இருக்கோமே, ஒரே இடத்துல இருக்கிறதுனால பின்னாடி போக முடியலையே. அனுகந்தும் அசக்தாஸ்வா மூலைகி உத்தத வேதினஹா. வேறானது பிடிச்சு ஒரே இடத்துல நிறுத்தி வச்சிருக்கு இந்த மரத்தெல்லாம். அப்ப இறைகளெல்லாம் காட்டுல ஆடக்கூடிய சமயத்து என்னதான் விக்ரோஷந்தி வபாதபாஹா. அப்படியே இலைகள் நுனிக்கடைகளெல்லாம் ஆடக்கூடிய சமயத்தில் ஒரே ஆக்ரோஷம் பண்ணி கதற மாதிரி இருக்கான். மரங்களை பார்க்கக்கூடிய சமயத்தில் உன் பின்னாடி நாங்கள் எல்லாம் தொடர்ந்து வர முடியலையே. மூலைகி உத்தத வேகினஹா. அனுகந்தும் அசக்தாஸ்துவம் மூலைகி உத்தத வேகினஹா. அப்படியே கிடைகளெல்லாம் அப்படியே ஆடின்றிருக்கு, சத்தம் போடுறது. அந்த சத்தத்தை கேட்டால் மரங்கள்லாம் கதற மாதிரி இருக்கான். விக்ரோஷந்தி ஏவம் விக்ரோஷதாம் தேஷாம் த்விஜாதீனாம் நிவர்த்தனே ததிருஷே தமசா தத்ர வாரயந்தி வராகவம். இப்படி வேதவித்துகளெல்லாம் சேர்ந்து புலம்பக்கூடிய சமயத்தில் குறுக்க ஓடக்கூடிய தமசா நதியை அடைஞ்சாலும். தமசா சரியூ ரெண்டு நதிகள் அயோத்தியில் முக்கியம் கீழே பார்த்தோமோ பாலகாண்டத்தில். அந்த தமசா நதி குறுக்க ஓடுற குறுக்க ஓடுற பொழுது நதின்னு சொன்னதுனாலேயே அவ மேற்கேந்து கிழக்க ஓடக்கூடியவள், இவ வடக்கேந்து தெக்க நோக்கி வந்துட்டு இருக்கா. அதனால இவாளுக்கு ரைட் ஆங்கிள் அப்படி ஓடக்கூடிய நதியை பார்க்குற போது இவாள்லாம் சொல்லி வேதவித்துகள் சொல்லி இந்த பட்சிகள் இந்த மிருகங்கள் இந்த மரங்கள் கூட கதறி நீ கேட்கல, நான் உன்னை ஃபிசிக்கலாக தடுக்க போகிறேன், நீ என்னை தாண்டி போகப்படாதுன்னு சொல்கிற மாதிரி தமசா கண்ணுக்கு தென்பட்டாளாம். ஏவம் விக்ரோஷதாம் தேஷாம் த்விஜாதீனாம் நிவர்த்தனே ததிருஷே தமசா தத்ர வாஹாரயந்தி வராகவம். 45வது சர்க்கம் முடியறது. அன்னைக்கு ராத்திரி அங்கே வந்து தமசா தீரத்தில் சுவாமி கேம்ப் பண்ணியிருக்கார். நம்ம உபன்யாசத்துலேயும் அங்கேயே கேம்ப் தொடர்ந்து இருக்கும். நாளைக்கு தான் மேலே குகனை போய் சந்திக்க போகிறாள், மேலே கங்கையை தாண்டி போகிறாள், பரத்வாஜரை தரிசனம் பண்ணி சித்திரகூடத்தில் வாசம், மேலே எவ்வளோ தூரம் சுவாமி கொண்டு போகிறாளோ தசரதனுடைய மோட்ச பரியந்தும் போகணும்னு இருக்குது. பகவான் எப்படி அனுகிரகம் பண்ணுறாரோ அப்படி நடக்கும். எல்லாரும் வந்து சிரவணம் பண்ணி பரமக்ஷேபத்தை அடையணும். அவிரல கண்ட கலன் மதமே துரமத்த மதங்கஜரஜபதே திரிபுவன பூஷண பூத கல நிதி ரூபயோ நிதி ராஜசுதே அயி சுதி ஜனலால சமான சமோ கனமன்மத ராஜசுதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர் தினி ரம்ய கபர் தினி ஷைல சுதே கம்சரண ஹிம்சமிக சம்சரண ஜாத க்ளேஷபர கம்சரண ஹிம்சமிக சம்சரண ஜாத தாபபரம் சாந்தம் வாசபுர நாசமிம மாதனு ஹிருதப்ஜகே.
பாலான் ஸ்வகீயான் தவ சந்நிதானி திவ்யாநதனாத் பரிபாலயத்பிஹி சதா பட்டத்பிஷ்ச புராண ரத்னம் சம்சேவிதாயஸ்து நமோ நமஸ்தே நாராயண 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 கம்சரண ஹிம்சமிக சம்சரண ஜாத க்ளாந்திபர சாந்திகர காந்திஜர வீதம் வாதபுரநாதமிம மாதனு ஹிருதப்ஜே கம்சரண ஹிம்சமிக சம்சரண ஜாத க்ளாந்திபர சாந்திகர காந்திஜர வீதம் தாதுஜனி பாதுகமிகாதுர ஜனந்திரா வாதபுரநாதமிமம் ஆதனு ஹிருதப்ஜே மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகச்ச ராமச்சந்திராஸ்ரயாக்ஷாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்ய ரூபாய ஆஞ்சனேயாய மங்களம் ஜானகீகாந்தஸ்மரணம் ஜே ஜே ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜே ஆஞ்சனேய ஸ்வாமினஹ ஜே ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீம் மகீஷாஹ கோபிராமணேப்யஃ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி ஸ்ரீராமச்சந்திரஹா ஸ்ருத பாரிஜாதக சமஸ்த கல்யாண குணாபிராமஹா சீதா முகாம்போருக சஞ்சரீகஹா நிரந்தரம் மங்களமாதுநோது நிரந்தரம் மங்களமாதுநோது நிரந்தரம் மங்களமாதுநோது த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமதே ரதிம் மே எச்ச சாஸ்வதீம் யதக்ஷரபதம் ப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விசர்க பிந்து மாத்ராச்ச பத பாதாட்சராடி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யக்ஷாட்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நமஹ குருவாஜுரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவ காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம்